विनायक मूर्ति की जय। जानकी कांत स्मरण जय जय राम राम। गोपिका जीवन स्मरण गोविंद गोविंद। हर हर नमः पार्वती पतये हर हर महादेव। श्री सद्गुरु स्वामिनः जय। आंजनेय स्वामिनः जय। सदा बाल रूपापि विघ्नाद्रिहंत्री महादंति वक्त्रापि पंचास्यमान्या विधीन्द्रादि मृग्या गणेशाभिधामे विधत्तां श्रियं कापि कल्याणमूर्तिः। श्यामा काचन चंद्रिका त्रिभुवने पुण्यात्मनामानने सीहिमा शून्यकवित्ववर्षजननी याः कापि कादम्बिनी महावारातिमनोविमोहनविधौ काचित्तमः कन्दळी काहमाक्ष्याः करुणाकटाक्षदघरी काहमायमे कल्पतां शारदा शारदां भोजवदना वदनाम्बुजे सर्वदा सर्वदास्माकं सन्निधिस्सन्निधिं क्रियात्। श्रुतिस्मृतिपुराणानाम् आलयं करुणालयं नमामि भगवत्पादशङ्करं लोकशङ्करं सदाशिवसमारम्भां शङ्कराचार्यमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्तां वन्दे गुरुपरम्पराम् अपारकरुणासिन्धुं ज्ञानदं शान्तरूपिणं श्रीचन्द्रशेखरगुरुं प्रणमामि मुदान्वहं। यदीयाङ्घ्रिचिन्तासुपूता च वाणी यदीयं स्वरूपं सदा ध्यानयोग्यं तमेवेन्दुचूडाक्षदिव्यावतारं मनोवाक्शरीरैः गुरुश्रेष्ठमीडे सदात्मध्याननिरतं विषयेभ्यः पराङ्मुखं नौमि शास्त्रेषु निष्णातं चन्द्रशेखरभारतीं दोहर्भिर्युक्ता चतुर्भिः स्फटिकमणिमयीं अक्षमालां दधाना हस्तेनैकेन पद्मं सितमपि च शुकं पुस्तकं चापरेण भाहासा कुन्देन्दुशङ्खस्फटिकमणिनिभा भासमाना असमाना साहमे वाग्देवतेयं निवसतु वदने सर्वदा सुप्रसन्ना। कूजन्तं राम रामेति मधुरं मधुराक्षरम् आरुह्य कविता शाखा वन्दे वाल्मीकिकोकिलं वाहल्मीकेः मुनिसिंहस्य कवितावनचारिणः। शृण्वन् रामकथानादं को न जाति परां गतिं यः पिबन् सततं रामचरितामृतसागरम्। अतृप्तः तं मुनिं वन्दे प्राहाचेतसमकल्मषम् आञ्जनेयमतिपाटलाननं काञ्चनाद्रिकमनीयविग्रहं पारिजाततरुमूलवासिनं भावयामि पवमाननन्दनं वैदेहीसहितं सुरद्रुमतले हैहिमे महामण्डपे मध्ये पुष्पकमासने मणिमये वीरासने सुस्थितम् अग्रे वाचयति प्रभञ्जनसुते तत्त्वं मुनिभ्यः परं व्याहाख्यान्तं भरदादिभिः परिवृतं रामं भजे श्यामलं। नमोऽस्तु रामाय सलक्ष्मणाय
ದೇಹೇವ್ಯೈ ಚ ತಸ್ಯೈ ಜನಕಾತ್ಮಜಾಹಿ ನಮೋಸ್ತು ರುದ್ರೇಂದ್ರ ಯಮಾನಿಧಿಭ್ಯಃ ನಮೋಸ್ತು ಚಂದ್ರಾರ್ಕಮರುದ್ಗಿಣೇಭ್ಯಃ ಪೀತಾಂಬರಂ ಕರವಿರಾಜಿತ ಶಂಖಚಕ್ರ ಕೌಮೋದಕೀಸರಸಿಜಂ ಕರುಣಾಸಮುದ್ರಂ ರಾಧಾಸಹಾಯಂ ಅತಿಸುಂದರ ಮಂದಹಾಸಂ ವಾಹತಾಲಯೇಶ ಮನಿಷಂ ಹೃದಿ ಭಾವಯಾಮಿ ತತ್ತೇ ಪ್ರತ್ಯಗ್ರಧಾರಾಧರ ದಲಿತ ಕದಾಯಾಬದೀಕೇಧಿಕಾರಂ ಲಾವಣ್ಯಸ್ಯೈಕಸಾರಂ ಸುಕೃತಿ ಜನದೃಶಾಂ ಪೂರ್ಣ ಪುಣ್ಯಾವತಾರಂ ಲಕ್ಷ್ಮೀ ನಿಶ್ಶಂಕ ಲೀಲಾ ನಿಲಯನಂ ಅಮೃತಸ್ಯಂದ ಸಂದೋಹಮಂತ ಸಿಂಚತ್ ಸಂಚಿಂತಕಾನಾಂ ವಪುಃ ಅನುಕದಯೇ ಮಾರುತಾಗಾರನಾಥ ಶ್ರುತಿ ಸ್ಮೃತಿ ಪುರಾಣೋಕ್ತ ಧರ್ಮ ಘೋಷಣ ನಿಸ್ತುಲಂ ಭಕ್ತವಾತ್ಸಲ್ಯ ಜಲಧಿಂ ಪೂರ್ಣಾನುಗ್ರಹಕಾರಿಣಂ ಉಪನ್ಯಾಸ ಮಹಾರತ್ನಂ ಅಜ್ಞಾತ ಕಟುಭಾಷಣಂ ಅನಂತರಾಮ ಯೋಗೀಂದ್ರಂ ಮದ್ಗುರುಂ ಶ್ರೇಯಸೇ ಭಜೇ ಮೂಹುಕಂ ಕರೋತಿ ವಾಚಾಲಂ ಪಂಗುಂ ಲಂಘಯತೆ ಗಿರಿಂ ಯತ್ಕೃಪಾ ತಮಹಂ ವಂದೇ ಪರಮಾನಂದ ಮಾಧವಂ ಭಕ್ತವಾತ್ಸಲ್ಯಜಲಧೇಹೇ ಪರಮಾನಂದರೂಪಿಣಃ ಅಸ್ಮದಾಚಾರ್ಯರಾಜಸ್ಯ ಪ್ರಪನ್ನೋಸ್ಮಿ ಪದಾಂಬುಜಂ ತ್ರಯಂಬಕಪುರಾಧೀಶಂ ಗಣಾಧಿಪಸಮನ್ವಿತಂ ಗಜಾರೂಢಮಹಂ ವಂದೇ ಶಾಸ್ತಾರಂ ಕುಲದೇವತಂ ವಿರಾಜಂತಂ ತ್ರಿನಯನೇ ವಳ್ಳೀಸೇನಾಪತಿಂ ಪ್ರಭುಂ ವಾಂಚಿತಾರ್ಥಪ್ರದಂ ವಂದೇ ಷಣ್ಮುಖಂ ಕುಲದೇವತಂ ಬುದ್ಧಿರ್ಬಲಂ ಯಶೋಧೈರ್ಯಂ ನಿರ್ಭಯತ್ವಮರೋಗತಾಂ ಅಜಾಡ್ಯಂ ವಾಕ್ಪಟುತ್ವಂಚ ಹನುಮತ್ಸ್ಮರಣಾತ್ ಭವೇತ್. ಅಂಜಿಲೇ ಒಂದು ಪೆಟ್ರಾನಂಜಿಲೇ ಒಂದ್ರೈತಾವಿ ಅಂಜಿಲೇ ಒಂದ್ರಾರಾಗ ಆಹಾರಿಯರ್ಕಾಗ ಏಗಿ ಅಂಜಿಲೇ ಒಂದು ಪೆಟ್ರಾನಂಗೈ ಕಂಡು ಅಯಲಹಾರೂರಿಲ್ ಅಂಜಿಲೇ ಒಂದ್ರೈ ವೈತ್ತಾನ್ ಅವನ್ ನಮ್ಮೈ ಅಳಿತ್ತು ಕಾಪ್ಪಾನ್. ஊஹோ நிடைச்சுவர் வைத்து கண்புதுண்ணாட்டி உரோமம்மேந்து ஒன்பது பாஷல் தாஹானுடை குரம்பை பிரியும் போது உந்தஞ்சரணமே சரணம் என்றிருந்தேன் தேனுடை கமலத்திருவினிக்கரசே திருகி குள்மா நெடுங்கடல் கிடந்தாய் நாஹானுடைத்த பக்தால் திருவடி அடைந்தேன் ನೈಮಿಷಾರಣ್ಯತ್ತುಳಿಂದಾಯಿ. ಶ್ರೀಹರಜೇ ನಮಃ. ಸೀತಾಲಕ್ಷ್ಮಣ ಭರತ ಶತ್ರುಘ್ನ ಹನುಮತ್ ಸಮೇತ ಶ್ರೀರಾಮಚಂದ್ರಾಜ ಪರಬ್ರಹ್ಮಣೇ ನಮಃ. ಗುರುಪವನಪುರೇಶಾಯ ನಮಃ. ಸದ್ಗುರುಚರಣಾರವಿಂದಾಭ್ಯಾಂ ನಮಃ. ವಾಗ್ದೇವ್ಯೈ ನಮಃ. ಓಂ ಹನುಮತೇ ನಮಃ. ಸ್ವಸ್ತ್ಯಸ್ತು ಸಮಸ್ತ ಮಂಗಳಾನಿ ಸಂತು ಸಮಸ್ತೈಶ್ವರ್ಯ ಪ್ರಾಪ್ತಿರಸ್ತು. ಶ್ಲೋಕೈಕಲೇಶ ಶ್ರವಣ ಪಠನ ಮಾತ್ರೇಣ ಭಕ್ತುಶ್ಚ ಶ್ರೋಹೋತೃಣಾಂ ಧರ್ಮಾದಿ ನಿಖಿಲ ಪುರುಷಾರ್ಥ ಸಿದ್ಧಿಪ್ರದೇ ಸಮಸ್ತ ಕಲಿಕಲ್ಮಷಾಪನೋತನ ಪಟುತರೇ ಶ್ರೀಮತ್ ರಾಮಾಯಣೇ ವಾಲ್ಮೀಕೀಯ ಆದಿಕಾವ್ಯೇ ಸುಂದರಕಾಂಡೇ ಅದ್ಯ ವರ್ತಮಾನ ಕಥಾ ಪ್ರಸಂಗ ಪೂರ್ವಕಥಾ ಸಂಗ್ರಹಶ್ಚ. ಶ್ರೀಹರಯೇ ನಮಃ. ஸ்ரீயப்பதியான ஸ்ரீ குருவாயூரப்பனுடைய பரமானுகிரக விசேஷத்தால் நடந்து வரக்கூடிய இந்த ஸ்ரவணயத்தில் பூர்வ சரித்திரத்தில் ஆஞ்சநேய சுவாமி பல இடங்களில் தேடி கடைசியில் அசோகவனத்தில் சிம்ஷபா விருட்சத்தின் கீழே பக்கத்தில் ஓடக்கூடிய ஒரு ஓட பக்கத்தில் ராமத்யான பாராயணையாக இருக்கக்கூடிய சீதையை பார்த்து தகுந்த பல காரணங்களால் இவள் தான் சீதையாக இருக்கணும் தீர்மானம் பண்ணி மனசால பிரபு ராமன்ட்டு போய் ராமனுக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணி
பலவாறு புலம்பினாள். பந்துக்களை விட்டு பிரிஞ்சிருக்காள் சீதை. எந்த விதமான போகங்களும் இல்லை, சௌக்கியங்களும் இல்லை, ஆனால் உயிர் வாழ்ந்துட்டு இருக்காளே நாள். ஒரு நாளைக்கு நாம் பிரபுவோட சேரப்போறோங்கிற நம்பிக்கையில வாழ்ந்துட்டு இருக்காளாம். காமபோகைகி பரித்தியக்தா ஹீஹீனா பந்துஜனேனச்சாம் தாரயத்யாத்மனோ தேகம் தத் சமாகமகாங்கிணி. இப்பேற்பட்ட சீதக என் பிரபு ராமனும் லக்ஷ்மணனும் ரெண்டு பக்கத்துல இருந்து ஓங்கின வில்லோட உருவின வாளோட ரட்சிக்கக்கூடிய சீதக, கோரமான ரூபம் கொண்ட ராட்சத ஸ்திரீகள் எல்லாம் புடை சூழ்ந்திருக்கக்கூடிய கோலத்துல பார்க்கும்படியா நேர்ந்துட்டேன் விழுத்தப்பட்டாளாம். ஒரு ஸ்லோகம், க்ஷிதிக்ஷமா புஷ்கர சந்நிபாட்சி யாரக்ஷிதா ராகவ லக்ஷ்மணாபியாம் சாராட்சசீபிகி விகிருதேக்ஷணாபிகி சம்ரக்ஷதே சம்ப்ரதி விருக்ஷமூலே ஹிமகத நளினி வனஷ்டசோபா வசன பரம்பரையா நிபீட்யமானா சகசரதகிதே வசக்கரவாகி ஜனகசுதா கிருபணாம் தசாம் பிரபன்னாம். பனிக்கு நடுவில் வைக்கப்பட்ட ஒரு தாமரை போல சோபையற்றவளாக ஒரு சக்கரவாகம்னு ஒரு விதமான பட்சி. அந்த சக்கரவாக பட்சி தன்னுடைய பத்னியை விட்டு பிரிஞ்சிருக்கக்கூடிய சக்கரவாக பட்சியை போல சகசர ரகிதேவ சக்கரவாகி ரொம்ப கிருபணமான திசையில் இருக்க அசோகவனம்னு சொன்னதுனாலேயே அசோகம் அசோகம்னு ஒரு விதமான விருட்சம் உண்டு. அந்த அசோக விருட்சங்கள் நிறைய இருக்கு. ஆனால் அசோக விருட்சத்தில் இருக்கக்கூடிய புஷ்பங்கள்லாம் நன்னா மலர்ந்து கிளைகளுடைய நுனிகள்லாம் கீழே பாரத்தால் இறங்கியிருக்கான். அப்படி அசோக விருட்சங்கள் நிறைய இருந்தாலும் கூட இவளுக்கு சோகத்தை தான் ஏற்படுத்தியதுன்னு விட்டா. அதே மாதிரி சந்திரனும் சூரியனும் எல்லாருமே சோகத்தை தான் அதிகப்படுத்துகிறாள் சீதைக்கு. அஸ்யாகி புஷ்ப வனதாக்ரசாகாஹ சோகம் திருடம் வை ஜனயந்தியசோகாஹ ஹிமவ்யபாயேன சமந்தரஷ்மிஹி அப்யுத்திதோ நைக சஹஸ்ரரஷ்மிஹி. சீதரஷ்மிகின்னு இருக்கும் புஸ்தகத்தில் மந்தரஷ்மிகின்னு பிராச்சீனமான பாட்டம். ஏன்னா சீதரஷ்மின்னா அது ரொம்ப பாசிட்டிவாக கொடுமையான கிரணங்களை வர்ஷிக்கக்கூடிய சந்திரன் அர்த்தம் கொடுக்கறதா இருக்கணும். இங்கே இவளுக்கு நெகட்டிவாக இருக்கக்கூடிய ஃபீலிங்ஸை தான் சொல்கிறாள். அதனால தான் மந்தரஷ்மிகி ஹிமவ்யபாயே நச்ச மந்தரஷ்மிகி அபியுத்திதோ நீக சஹஸ்ரரஷ்மிகி. இப்படியெல்லாம் சீதையை பார்த்து பலவாறு புலம்பினாள். இதெல்லாம் ஆஞ்சநேய சுவாமி புலம்புறதா தான் அர்த்தம் பண்ணிக்கணும். இந்த ஸ்லோகங்கள்லாம் க்ஷிதிக்ஷமா இந்த ஸ்லோகங்கள்லாம் சீதையை சூழ்ந்திருக்கக்கூட ராட்சத ஸ்திரீகளை பார்த்தாள். அதை ஒரு சர்க்கம் வர்ணித்தார் வால்மீகி. ஒரு கண்ணு, ஒரு காது, காதே இல்லாத கேசு, தலைக்கு மேலே மூக்கு, இந்த மாதிரியெல்லாம் ரொம்ப விசித்திரமான அவயவங்களோட ஏகாட்சிம் ஏக கர்ணாஞ்ச கர்ண பிராவரணம் ததா அகர்ணாம் சங்குகர்ணாஞ்ச மஸ்தகோச்வாசனாசிகாம். மூச்சு விட்டா புகபோக்கியிலேருந்து புகை வர மாதிரி காற்று வெளியில் வந்துருக்கு, தலைக்கு மேலே இருக்கு மூக்கு, மஸ்தகோச்வாசனாசிகாம். இந்த விரூபமாக இருக்கக்கூடிய ராட்சத ஸ்திரீகளை போய் மெனக்கெட்டு வால்மீகி ஒரு சர்க்கம் முழுக்க வர்ணிப்பானே. அவர் வர்ணிச்சா நீங்கள் போய் அந்த ஸ்லோகங்களை சொல்லிட்டு இருப்பானே. அப்படின்னா இதுக்கு வேற கிரந்தங்களில் போய் பலஸ்ருதி சொல்லியிருக்கேன். சில குழந்தைகள்லாம் பிறக்கிற போதே சில தோஷங்களோடு பிறக்கிறது, பேச முடியாமல், கண்ணு பார்க்க முடியாமல், காது கேட்காமல், இப்படியெல்லாம் பிறக்கிறது. இதுக்கு தர்மசாஸ்திரங்களில் என்ன சொல்லியிருக்கானா, ஜென்மாந்திரத்தில் பண்ண ஏதோ ஒரு பாபத்துடைய பலன்தான் இப்படி ஒரு அவயவத்தில் குறையோட குழந்தைகள் பிறக்கிறார்கள் தர்மசாஸ்திரம் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு பல வருஷம் முன்னாடி, சுமார் 50 வருஷம் முன்னாடி இருக்கும், ஒரு சிறந்த பக்தர் இருந்த, ரொம்ப ஆத்மார்த்தம் அந்த தம்பதிகள். ரயில்வேல எங்கேயோ ஒரு சாதாரண உத்தியோகம், ஆஃபீஸ் விட்டால் சங்கரமடம், சங்கரமடம் விட்டால் ஆஃபீஸ், ராத்திரி படுத்துக்கிறதுக்காக ஒரு 5-6 மணி நேரம் ஆற்றுக்கு போவார், அவ்வளவுதான். சேவையிலேயே பகவத் சேவையிலேயே காலத்தை முழுக்க கழிச்சிருக்கார். அவருக்கு 5 குழந்தைகள் அந்த காலத்தில், 5 குழந்தைகளில் 3 பெண்கள் வாய் பேச முடியாமல் ஊமை,
ஊமையா ஒண்ணும். அப்புறம் அந்த பெண்களுக்கு எப்படியோ கல்யாணம் பண்ணி வச்ச, அது வேற விஷயம். எப்படியோ யாரோ வந்தான், ஒரு பையன் வந்தான், பிரச்சனை வச்சு பார்த்தா வாயை திறந்து ஒரு வார்த்தை சொல்ல மாட்டா, பொறுமையா கொடுத்து நடத்தே இருந்தா அந்த தம்பதிகள். பிரச்சனை வச்சு பார்த்தா முந்தின ஜென்மாவில ஏதோ ஒரு ஜென்மாவில ஒருத்தர் பசுவை வதம் பண்ண போயிருக்கிற பொழுது வதம் பண்ணாதேன்னு தடுக்கல, அதனால வாய் பேசாம விடுத்து இந்த ஜென்மாவில. பசுவை வதம் பண்ணவனுக்கு எப்பேற்பட்ட கடுமையான தண்டனை இருக்கும் பாதுங்கோ, அதை போய் பண்ணாதேடா பாப்போம், பசுவை வதம் பண்ணாதேன்னு தடுக்காம இருந்ததுனால அடுத்த ஜென்மாவில வாய் பேச முடியாம பண்ணி விட்டாள் சுவாமி. நீ எங்க தர்மத்தை சொல்லணுமோ, சொல்ல வேண்டிய சமயத்துல தர்மத்தை சொல்லலைன்னா அடுத்த ஜென்மாவில பேசக்கூடிய சக்தி இல்லாம பண்ணிவிட்டேன். இப்படிகெல்லாம் பிரச்சனைகள்ல வருது தர்மசாஸ்திரங்கள்ல சொல்லியிருக்க. அந்த மாதிரி ஏதாவது குழந்தைகள் பிறக்கிற போதே தோஷத்தோட கன்ஜெனிட்டல் டிஃபெக்ட்ஸோட பிறந்தா இந்த சர்க்கத்தை பாராயணம் பண்ணி சிரவணம் பண்ணா அந்த தோஷங்கள்லாம் நிவர்த்தி ஆகும்னு கிரந்தாந்தரங்கள்ல பலஸ்ருதி சொல்றாங்க. ஏகாக்ஷீமே ககர்ணாஞ்ச கர்ணப்ராவரணம் ததா அகர்ணம் சங்கு கர்ணாஞ்ச மஸ்தகோச்சுவாசனாசிகாம். ராட்சஸ்திரிகளுக்கெல்லாம் பார்த்துட்டு சீதையுடைய பெருமையை நினைச்சு, சீதையை தரிசனம் பண்ணக்கூடிய பாக்யம் தனக்கு கிடைச்சதேன்னு நினைச்சு கண்ணால ஆனந்த பாஷ்பத்தை பெருக்கினாளா. ஆனந்த பாஷ்பத்தை பெருக்கி சீதைக்கும் ராமனுக்கும் லக்ஷ்மணனுக்கும் நமஸ்காரம் பண்ண, மனசால பிரபு ராமன்ட்டு பேருக்க நமஸ்காரம் பண்ணார்ன்னு என்ன அர்த்தம், மனசு பகவான்ட்டு போனாதானே வாஸ்தவமான நமஸ்காரம். அதான் முந்தான கதையில சொன்னேன், 15, 16, 17 மூணு சர்க்கங்கள்லையும் மனசால பிரபுட்டு போனாள்னு இருக்கு. 15 கடைசி ஸ்லோகம், 16 17 கடைசியில வருது. ஆனா டைரக்டா மனசால பகவான்கிட்ட போனார்னு சொல்லாமல் ராமனுக்கு நமஸ்காரம் பண்ணார். அது ஒரு சுவாரஸ்யம். பின்னாடி எங்க பெரியவா சொல்லுவா, நமகாங்கிற சப்தத்தை திருப்பி போட்டாதான் மனஹான்னு வருது, நமஸ்காரம் பண்ணோம்னா மனசு பகவான்கிட்ட திரும்பினாதான் அது நமகான்னு ஆகும். ஹர்ஷஜானி சசோஸ்ரூணி தாஹம் திருஷ்ட்வா மதிரே க்ஷணம் முமோச்ச ஹனுமான் ஸ்தத்ர நமச்சக்ரேச்ச ராகவம் சராமாய நமஸ்கிருத்வா லக்ஷ்மணாய ச வீர்யவான் சீதா தர்ஷன சம்ஹ்ருஷ்ட ஹனுமான் சம்ஹ்ருதோ பவத். சீதையை பார்த்த சந்தோஷம் எப்படி இருக்கும், புலகாங்கிதமா இருக்கணுமே. அந்த சந்தோஷத்தையோ அந்த ஒரு பெருமையையோ வெளியில காட்டிக்கிற ஆஞ்சநேயர் ஹனுமான் சம்ருதோபவத். இது ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். யாருக்காவது ஏதாவது விசேஷமாக ஒரு அனுகிரகம் ஏற்பட்டால் அது ரகசியமாக இருக்கணும், வெளியில் போய் சொல்லப்படாது. உடனே என்னுடைய ஆன்மீக அனுபவங்கள்னு புஸ்தகம் எழுதி வெளியிடுறதா, ஆன்மீகம்னு சொல்கிற வார்த்தையே இன்னைக்கு ரொம்ப மிஸ்யூஸ்டாக இருக்குது ஒரு வார்த்தை. ஆன்மீகம்னு சொல்லப்படாது, மிஞ்சி போனால் தெய்வீகம்னு சொல்லலாம். தெய்வீகம் வேற ஆன்மீகம் வேற. ஆன்மீகத்துக்கு குருவே கிடையாது. ஆன்மீகம் அவனவனா தானா தன் ஆத்மஸ்வரூபத்தை தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். தெய்வீகம் தெய்வங்களை ஆராதிச்சு ஈஸ்வர அனுகிரகத்தை அடைகிற போது தெய்வீகம் வளரலாம். அதுக்கு மேல ஆன்மீகங்கிறது அதுக்கு மேல. மகான் சிவன் சார் தன் புஸ்தகத்துல 11 கேட்டகரிஸா சகத மனுஷர்களையும் பிரிச்சிருக்காள், பாப்பியிலேருந்து ஆரம்பிச்சு ஞானி பர்யந்தம். அந்த தெய்வ சாது மகான் இந்த மாதிரி நிலையில் இருக்கிறவாளுக்கு தெய்வங்களுடைய அனுகிரகம், தன்னையும் துறந்த துறவிக்கும் ஞானிக்கும் தான் ஆன்மீகம்ங்கிறது அவளுக்கு தான் சிந்திக்கும். அதனால ஆன்மீகம்ங்கிற வார்த்தை இட் இஸ் நாட் எ வேர்ட் டு பி ஈஸிலி பேண்டிட் அபவுட். ரொம்ப ரொம்ப அபூர்வம், பல கோடிகளில் யாராவது ஒருத்தர் ஆன்மீகம்ங்கிற வார்த்தைக்கு யோகியதை இருக்கிறவா, பல கோடிகளில் யாராவது ஒருத்தர் கிடைச்சா துர்லபம். அது தனக்கு ஏதாவது ஒரு அனுகிரகம் கிடைச்சா அதை உடனே வெளிப்படுத்தப்படாது, ரகசியமாக இருக்கணும். அது இதை பாகவதத்திலையும் சொன்னாள், அதிதி தேவி தபஸ் பண்ணாள், பயோவிரதத்தை அனுஷ்டானம் பண்ணாள், சுவாமி பிரத்யட்சமாக ஆவிர்வவிச்சு நான் உனக்கு குழந்தையாக பிறக்க போறேம்மான்னு சொல்லி அனுகிரகம் பண்ணிவிட்டு இதை யாருக்கும் சொல்லாதே, நான் தரிசனம் கொடுத்த விஷயத்தை கேட்டால் கூட சொல்லப்படாது, நீயா போய் வலுவில் சொல்ல வேணாம், உங்களுக்கு இது மாதிரி தரிசனம் கிடைச்சதா அப்படின்னு யாராவது கேட்டால், லீடிங் க்வெஸ்சன் அப்படின்பா. லீடிங் க்வெஸ்சனாக கேட்டால் கூட டிப்ளமேட்டிக்காக யூ மஸ்ட் சைட் ஸ்டெப் தி க்வெஸ்சன், டைரக்டாக பதில் சொல்லப்படாது. தன் பர்த்தாவுக்கு கூட சொல்லலை, கஷ்யபர் தபஸால தெரிஞ்சுட்டாருன்னு இருக்கு. சில விஷயங்கள்லாம் கேட்டா கூட சொல்லப்படாது.
உங்க நட்சத்திரம் என்னன்னு கேட்பாள். நாமாவையும் நட்சத்திரத்தையும் பகிரங்கமா சொல்லாதேன்னு கொடுத்து சாஸ்திரம், சாஸ்திரம் அனுமதி கொடுக்கலன்னு சொல்லலாம். சில பேர் உங்களுக்கு என்ன மந்திர உபதேசம் இருக்கு அப்படின்னு கேட்பாள். இதெல்லாம் வெளியில் பேசக்கூடிய பேச்சு இல்லை அப்படின்னு நைசா நாசுக்கா சப்ஜெக்டை மாற்றிடணும். என்ன மந்திர உபதேசம் இருக்குன்னு சொல்லப்படாது. ஆனால் அந்த மந்திரத்தை உபதேசம் பண்ண குருவை ரொம்ப சாகியமாக கொண்டாடி பேசணும். என்ன மந்திர உபதேசம் இருக்கேன்னு சொல்லப்படாதுன்னா எத்தனை ஆவர்த்தி ஜபம் இருக்குன்னு சொல்லாமோ, என்ன மந்திர உபதேசமாக இருக்குங்கிறதையே சொல்லப்படாதுன்னா எத்தனை ஆவர்த்தியாக இருக்குங்கன்னு தவறி போய் கூட சொல்லப்படாது, பத்னிக்கு கூட தெரியப்படாது. ஏகாந்தமாக ரகசியமாக இருந்து செய்ய வேண்டிய விஷயங்கள். ரொம்ப பெரிய மகான்கள்லாம் தான் பண்ணக்கூடிய தபஸோ சாதனையோ வெளியில் தெரியாமல் பண்ணுவா, அதான் ரொம்ப அழகு. அந்த மாதிரி ஆஞ்சநேய சுவாமி சீதையை பார்த்த ஆனந்தத்தை வெளியில காட்டிக்காமல் சீதா தர்சன சம்ஹிருஷ்டா ஹனுமான் சம்ருதோ பவதி. ஏதன் மத்தியில் ராவணன் வடிகார்த்தால் எழுந்திருந்தான். விபுஜ்யது யதா காலம், இந்த தர்மங்கள்லாம் கரெக்டாக அனுஷ்டானம் பண்ணிருக்கான். பகல்ல வடிகார்த்தால வழியில பிரம்ம முகூர்த்தத்தை தூங்கிட்டு இருக்க மாட்டான், எழுந்துட்டான். எழுந்திருந்த உடனே சீதையை பார்க்கணும்னு தோணித்து ஒரு சின்ன பட்டாளமே அவன் பின்னாடி தொடர்ந்து வருது. சிபந்திகள்லாம் தொடர்ந்து வராள், சில பத்னிகள்லாம் வராள், பணியாட்கள்லாம் வராள், மேலதாள வாத்திய கோஷங்களோட வராள். வால்மீகி ஒரு விஷயம் சொன்னாருங்க, பூஷிதோபி பயங்கரகான்னு விட்டான். அலங்காரம் பண்ணாலும் அவனை கண்ணெடுத்து பார்க்குற மாதிரி இல்லை. எது போல நாள் ருத்ரபூமியில் இருக்கக்கூடிய அக்னி ஆட்டமா, ஆற்றுல ஒரு கணபதி ஹோமம் பண்ணா இல்லை, உபாசனத்தை பண்ணி அந்த உபாசனத்தில் மேற்கொண்டு சாத்தாதி கர்மாக்கள் பிதிருகர்மாக்கள் நடக்க போகிறது. ஆற்றுல வைதிகமான அக்னியை வளர்த்தா அதில் ஒரு பெரிய ஒரு சந்துஷ்டி இருக்கும், அந்த அக்னிக்கு ஒரு தேஜஸ் உண்டு, அந்த அக்னியை ஆராதிக்கக்கூடியவனுக்கும் ஒரு தேஜஸ் ஏற்படும். ருத்ரபூமியில் இருக்கக்கூடிய அக்னியை போய் யாராவது பிரதட்சிணம் பண்ணுவனா நமஸ்காரம் பண்ணுவனா, அந்த அக்னியை பார்த்து நம்ம ஆகவனியாய மகாவேத்தியே நமோ நமஹான்னு அக்னிஹோத்திர வேதியை பிரதட்சிணம் பண்ணுறது சொல்ல வேண்டிய ஸ்லோகங்கள் இது. காண்ட துவயோபபாத்தியாய கர்ம பிரம்மஸ்வரூபினே சொர்க்காபவர்க்க ரூபாய மகாவேத்தியை நமோ நம அப்படின்னு இருக்கு. கர்மா ஞானம் ரெண்டுக்கும் காரணமா இருக்கு அந்த அக்னி அப்படின்னு அர்த்தம் அந்த ஸ்லோகத்துக்கு. கர்மானுஷ்டானம் பண்ணக்கூடியவனுக்கு சொர்க்கம், ஞான மார்க்கத்தில் விசாரம் பண்ணக்கூடியவனுக்கு அபவர்க்கங்கிற மோட்சம். ரெண்டு காண்டங்கள், கர்மகாண்டம்னு ஒன்று இருக்கு, ஞான காண்டம்னு ஒன்று இருக்கு வேதத்துல. இந்த ரெண்டு காண்டத்துடைய சுரூபமா இருக்கு அக்னி. அதனாலதான் சன்னியாசிகள் முதற்கொண்டு அக்னிஹோத்திர வேதியை பார்த்தா நமஸ்காரம் பண்ணுவேன், அவளுக்கு அக்னியில சம்பந்தமே கிடையாது. யாரோ அக்னிஹோத்திரிகள் அக்னிஹோத்திரம் பண்ணுறதை பார்த்துட்டா அந்த அக்னிஹோத்திர வேதிக்கு நமஸ்காரம் பண்ணுவாள் சன்னியாசிகள் முதற்கொண்டு. அதுக்கு இருக்கக்கூடிய கௌரவம் ருத்ரபூமியில் இருக்கக்கூடிய அக்னிக்கு என்னைக்காவது வருமா, சொப்பனத்துல நினைச்சு பார்க்க முடியுமா? இது ருத்ரபூமியில் இருக்கக்கூடிய அக்னியை போல ராவணனுடைய அலங்காரம் எல்லாம் பூஷிதோபி பயங்கரஹா. அங்கேருந்து வரான் ராவணன். ராவணனை பார்த்த உடனே சரீரத்தை எண்ஷான் உடம்பு உருஷானா குறுக்கிண்டு அப்படியே தன்னுடைய கையால மார்பு மறைச்சுண்டு காலங்காலத்தால இந்த பாப்பியுடைய முகத்துல முழிக்கும்படியா நேர்ந்துட்டேன்னு தாப்பப்பட்டு இருக்காளாம். அந்த சீதை ராவணனுடைய நேர் பிரத்யக்ஷத்துல அவ தவிச்ச தவிப்பை காட்டுறதுக்காக கிருச்சரகத சீதோபமாகான ஒரு சர்க்கம், கஷ்டத்துல இருக்கக்கூடிய சீதைக்கு உபமானம் அப்படின்னா. பிருத்தசீலே குலே ஜாதாம் ஆச்சாரவதி தர்மிகே புனசம்ஸ்காரமாபன்னாம் ஜாதாம் இவ சதுஷ்குலே. நல்ல சீலத்தோட நல்ல நடத்தையோட இருக்கக்கூடிய உயர்ந்த ஒரு வம்சத்துல பிறந்து அதே மாதிரி துல்லியமான யோக்கியதையோட துல்லியமான பெருமையோடு இருக்கக்கூடிய ஒரு நல்ல குடும்பத்தில் வாழ்க்கப்பட்டு துஷ்குலத்தில் எந்த விதமான பாரம்பரிய வளமும் இல்லாத ஒரு குலத்தில் வந்து பிறந்தவளை போல சோபை இல்லாமல் இருக்காளாம். ஆச்சாரவதி தார்மிகே, நல்ல குலம்னா இது கோடி ரூபாய் இருந்தால் பெரிய குலம்னு சொல்லலாமா? அது சொல்லலை. வால்மீகி சொல்கிற போது ஆச்சாரமாக இருக்கக்கூடிய குடும்பம், தர்மத்தை விட்டு விலகாத குடும்பம் இதுதான். விருத்தசீலே குலே ஜாதாம் ஆச்சாரவதி தார்மிகே. நீ கோடீஸ்வர குடும்பம் நிறைய பார்த்து விடலாம், ஆனா ஆச்சாரமான குடும்பம் பார்க்கறது கஷ்டம். தார்மிகமா இருக்கக்கூடிய குடும்பத்தை பார்க்கறது கஷ்டம். ஆச்சாரவதி தார்மிகே. பகவத்கீதையில ஒரு ஸ்லோகம் சொன்னாய், யோக பிரஷ்டன்னு ஒத்தம் நிறைய பகவான் ஆராதனை பண்ணி சாதனை பண்ணி ஏதோ ஒரு சின்ன ஒரு தோஷத்தால பகவத் ஸ்வரூபத்துல லயிச்சு போக முடியாமல் கடைசி ஸ்டெப்புக்கு முந்தின ஸ்டெப்ல கீழே அங்க நின்றுட்டான். அந்த கடைசி ஸ்டெப்பை
பூர்த்தி பண்ணிக்கிறதுக்காக ஒரு ஜென்மா வருது, அவனுக்கு தான் யோக பிரஷ்டன்னு பேரு. அவனுக்கு என்ன ஆகுதுன்னு சொன்னாள் சுவாமி கீதையில. அவன் புண்ணியலோகங்களில் போய் புண்ணியத்தெல்லாம் தீர்த்துட்டு திரும்பி மறுபடியும் வந்து பிறக்கிற பொழுது நல்ல தனிகர்களா இருக்கக்கூடியவா, தர்மிஷ்டர்களா இருக்கக்கூடியவா, ஞானிகளுடைய குடும்பத்தில் வந்து பிறப்பன், அதுவா பரம ஏழையா இருக்கக்கூடிய சுத்தமா இருக்கக்கூடிய குடும்பத்தில் வந்து பிறப்பன்னாள். இதுக்கு ஆச்சாரியால் பாஷ்யம் பண்ற போது பிராபிய புண்ணிய கிருதான் லோகான் உஷித்வா சாஸ்வதி சமாஹ சுச்சீனாம் ஸ்ரீமதாங்கே யோக பிரஷ்டோபிஜாயதே அதவா ஜ்ஞானினாமேவ குலே பவதி தீமதாம். ஸ்ரீமதாம் கேகைன்னு முதல்ல நல்ல வசதியா இருக்கக்கூடிய சுத்தாத்மாக்களுடைய குடும்பத்தில் பிறப்பன், அதவா ஞானினாமேவ குலே பவதி தீமதாம், ஞானிகளுடைய குடும்பத்தில் வந்து பிறப்பன். அதுக்கு ஆச்சாரியால் பாஷ்யம் பண்ற போது ஏழையா இருக்கக்கூடிய ஞானிகளுடைய குடும்பம், இந்த ஏழையா இருக்கக்கூடிய குடும்பத்துல ஜென்மா கிடைக்கிறது தான் ரொம்ப துர்லபம். ஏதத்தி துர்லப துர்லபதரம் லோகே ஜென்ம எதிர்திருஷம்னு ஸ்லோகம் இருக்கு கீதையில. எது துர்லபதரம், எல்லாத்தையும் விட ரொம்ப சிரமம் எது அப்படின்னா, ஏழ்மேல ஒரு பெரிய ஞானியுடைய குடும்பத்துல வந்து ஜென்மா கிடைக்கிறது கஷ்டம்னு விட்டேன், கோடீஸ்வரன் குடும்பத்துல வந்து பிறக்கிறது கஷ்டம்னு சொல்லலை. இந்த ஏழ்மேல ஞானத்தோட சதாச்சாரத்தோட இருக்கக்கூடிய குடும்பத்துல ஜென்மா கிடைக்கிறது கஷ்டம்னு ஆச்சாரியாள் பாஷ்யம். அந்த மாதிரி நல்ல ஆச்சாரமான குடும்பத்துல பிறந்து துஷ்குலத்துல பிறந்தவளை போல சோபை இல்லாமல் இருக்காளாம். துக்கசிய ஊர்மின் யுவோத்திதா, நான் சொல்றதெல்லாம் இல்லஸ்ட்ரேட்டிவ் சாம்பிள் தான், ஒரு பான சோத்துக்கு ஒரு சொற்பதம்னு இங்க ஒரு ஸ்லோகம் அங்க ஒரு ஸ்லோகம் அவ்வளவுதான் சொல்லிட்டு இருக்கேன். முழுக்க எல்லாத்தையும் சொல்ல முடியாது, சொன்னா ஓபன்டா வருஷக்கணக்கா சொல்லிட்டே இருக்கணும், என்னைக்கு முடியறதோ சுந்தரகாண்டம் முடியட்டும்னு இருக்கணும், அதுக்கு சுந்தரகாண்டம் முழுக்க நெற்றுவா இருக்கணும், எனக்கு அந்த பாக்கியம் இல்லை. அதனால ஏதோ செலக்டடா சில ஸ்லோகங்கள் சொல்லிட்டு இருக்கு. மூலத்தை பார்த்தாதான் தெரியும் எப்படி வால்மீகி வர்ஷிச்சிருக்காருன்னு. துக்கத்துடைய ஒரு பெரிய அலை, இங்கேருந்து போய் பக்கத்துல பீச் இருக்கு நமக்கு பெசன் நகர்ல, பீச்சில் போய் நின்னா பருவ காலங்கள்ல பௌர்ணமி அன்னைக்கு அமாவாசை அன்னைக்கு அடிச்சுட்டு கிளம்புறது பிரம்மாண்டமா, அந்த பெரிய பிரம்மாண்டமான அலை உன்னை அடிச்சுன்னு போயிடுமோன்னு கவலைப்படும்படியான ஒரு பெரிய அலை வர்றதே. அது சீதையுடைய விஷயத்துல எப்படி இருந்ததுனால் துக்கம் என்றால அப்படி பொங்கி பயஞ்சடி 20 அடி கிளம்பி வந்த மாதிரி இருந்தான். துக்கஸ்ய ஊர்மிமிவோத்திதகம், அது மாத்திரமில்லை உபவாசே நசோகேனே, ஒரு பக்கம் உபவாசம் ஆகாரம் இல்லை, ஒரு பக்கம் சோகம், இன்னொரு பக்கத்துல ராமத்தியானம், ஒரு பக்கத்துல பயம், ராவணன் வந்து என்ன பண்ணுமனோ தெரியலையேன்னு பயம். இதனால இந்த 4 காரணங்களும் சேர்ந்து உடம்பு ரொம்ப க்ஷீணிச்சிருக்கான். உபவாசேன சோகேன தியானேன ச பயேன ச பரிக்ஷீணாம் க்ரிஷாம் தீனாம் அல்பாஹாராம் தபோதனஹாம், ஆகாரம் சொல்பமா இருக்கு, தபசு தான் தனமா இருக்காம். பெரிய புயல்கா தடிச்சா இந்த வாழை தான் முதல்ல விழும். ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊர் ஒரு 2 மணி நேரம் காரில் போகணும், அந்த ஊரில் உபன்யாசம் முடிச்சுட்டு அடுத்த ஊருக்கு என்ன காரில் ஒருத்தர் அழைச்சிட்டு போயின்னு இருக்கார். அவர் இந்த ஃபார்ம் ஏதோ வச்சிருந்தார், ஒரு காத்தடிச்சது வாழை முழுக்க போயிடுச்சு, எனக்கு வாழைத்தோப்பு முழுக்க போயிடுச்சுனார். வால்மீகி இதை சொல்லியிருக்காருன்னு சொன்னேன், ஒரு ஒரே ஆச்சரியம், இது கூட ராமாயணத்தை சொல்லியிருக்காரா வால்மீகி? ஆமாம், சீத்தை எப்படி இருந்தால் நாள் பெரிய புயல் காத்தடிக்கிற போது மாட்டின் சின்ன வாழைக்கண்ணை போல தவிச்சாள்னு இருக்கு. பிரவாத்தே கதலி யதா, கதலிங்கிறதுனா வாழை, பிரவாத்தே பெரிய காத்து, பிரவாத்தே நம்ம போன வருஷம் நமக்கெல்லாம் சென்னை வாசிகளுக்கெல்லாம் அனுபவம் ஏற்பட்டதே அந்த வர்தா புயல், அந்த மாதிரி ஒரு பெரிய காத்து அடிச்சு கொடுத்தனாக்க வாழைக்கன்னு ஆடி போயிடுமே, அந்த மாதிரி ஆடி போயிருக்காளாம். பிரவாத்தே கதலி யதா, அது மாத்திரமில்லை சமீக்ஷமானாம் ருததீமனிந்திதாம் சுபக்ஷ்மதம் ராயத சுக்லலோச்சனாம் அனுப்ரதாம் ராமமதீவ மைதிலீம் பிரலோபயாமாசவதாய ராவணஹ ஆஹாயாச்சமானாம் துக்கார்த்தாம் பிராஞ்சலிம் தேவதாமிவே பாவேன ரகுமுக்யஸ்ய தசக்ரீவ பராபவம். கூப்பின கையோட பரதேவதையா இருக்கக்கூடிய ஜெகன் மாதாவை பிரார்த்திக்கிற மாதிரி இருக்காம், இந்த பாபி வந்துட்டானே இவன் சீக்கிரமா அழிஞ்சு பெற மாட்டானா அப்படின்னு தாபத்தால துடிச்சு
ஆயாசமானாம் துக்கார்த்தாம் பிராஞ்சலிம் தேவதாமிவே பாவேன ரகு முக்கியஸ்ய தசக்ரீவ பராபவம். அனுவிரதா, அனுவிரதாங்கிற பதம் பாகவதத்திலையும் வருது, ராமாயணத்திலையும் வருது. அதாவது அணுங்கிற அந்த வார்த்தையை, இட் இஸ் நாட் அ இண்டிபெண்டன்ட் வேர்ட் பை இட் செல்ஃப். அணுங்கிறது ஒரு ப்ரிஃபிக்ஸாக வரும். அனுஜகா, அணுங்கிற சப்தத்துக்கு பின்தொடர்றதுன்னு அர்த்தம். அனுஜகானா ஒருத்தரை பின்தொடர்ந்து பிறக்கக்கூடியவன். தம்பிக்கு அனுஜகான்னு பேர். தங்கையாக இருந்துட்டா அனுஜா அப்படின்னு சொல்கிறது. அனுகாமி அப்படின்னாக்க ஃபாலோவர் அப்படின்னு அர்த்தம், பின்தொடர்ந்து போகக்கூடியவர். அனுபிரதர்னு சொன்னால் நிழலாட்டமாக தன் எஜமானனையோ குருவையோ எந்த ஒருத்தரை ரொம்ப தெய்வமாட்டமாக நினைக்கிறோமோ அவரை நிழலாட்டமாக பின்தொடர்ந்து போகக்கூடியவனுக்கு தான் அனுபிரதர்னு பேர். ராமருக்கு பின்னாடி நிழலாட்டமாக சாயவானுகதாசதான்னு கல்யாண காலத்தில் சொன்னாரோனும் ஜனக மகாராஜா. அவ அனுபிரதையாக இருக்காள். அனுபிரதம் ராமம் அதீவ மைதிலீம். அப்படி இருக்கக்கூடிய சீதையை கிட்ட நெருங்கினான் ராவணன். பிரலோபயாமாசவதாய ராவணா, அவன் உயிரை இழக்க போறான், அதுக்கு தான் அணுகினான் விட்டாள். சமீக்ஷமானாம் ருததீம், ராமனையே பார்த்துட்டு இருக்காள் மனசால, கண்ணால் கண்ணீர் பெருக்கின்றே இருக்காளாம். ருததீம், நாமெல்லாம் கண்ணீர் பெருக்கணும்னா ஜென்மாந்திரத்தில் ஏதோ பாபம் பண்ணிருக்கோம், அதனால கஷ்டம் வந்திருக்கு, கண்ணீர் பெருக்கிறோம். இவ கண்ணீர் பெருக்கிறாளே ஜென்மாந்திரியமான கர்மா, கடுமையான பாபம் பண்ணிருக்கா நினைக்காதே, இவள்கிட்ட குறை கிடையாது. அனிந்திதாம் ருததீம் அனிந்திதாம், பக்கத்தில் பக்கத்தில் அந்த வார்த்தையை போட்டா பாருங்க. அனிந்திதாங்கிற வார்த்தை நிறைய வருது சுந்தரகாண்டத்தில், திருப்பி திருப்பி ஃப்ரீக்வெண்டாக வரக்கூடிய ஒரு வார்த்தை. அனிந்திதான்னு சொன்னால் பியாண்ட் சென்ஷூர், பியாண்ட் ரிப்ரோச் அப்படின்னு தான் சொல்லணும். சமீக்ஷமானம் ருததி மனிந்திதாம் சுபக்ஷ்மதம் ராயத சுக்லலோச்சனாம் அனுவிரதம் ராமம் அதீவ மைஹிதிரீம் பிரலோபயாமாசவதாய ராவணஹா. ஆஞ்சநேய சுவாமி மேலே இருந்து சிம்சபா விரட்சத்திலேயே இருந்து பார்த்துட்டு இருக்க, சுந்தரகாண்டத்தில் எதிராக பெரிய ஆச்சரியம்னா ராவணன் பேசுகிற போது சீதை நடுங்கிற போது எல்லாத்தையும் ஆஞ்சநேயர் இஸ் அ சைலண்ட் விட்னஸ், சிம்சபா விரட்சத்துக்குள்ளே மறைஞ்சிருந்து பார்த்துட்டு இருக்க. அவருக்கு இருந்த சக்திக்கு, அவருக்கு இருந்த ஒரு பராக்கிரமத்துக்கு அவர் நினைச்சார்னா ஓங்கி ஒரு குத்து குத்து இந்த ராவணனையே தீர்த்துக்கிட்டு இருக்கலாம். ஆனால் தன் பலத்தை காட்டிக்காமல், இது வந்து அதிக பிரசங்கிதனமாக போயிடும், ராமன் வதம் பண்ணோம் ராவணனை, நாம் போய் ராமன் செய்ய வேண்டிய காரியத்தை நாம் செய்யப்படாதுன்னு தன் பராக்கிரமத்தை வெளியில் காட்டிக்காமல், தான் இருக்கக்கூடிய சோடையே காட்டிக்காமல் இருந்தாரே, இதுதான் பெரிய ஆச்சரியம் சுந்தரகாண்டத்தில். அது பின்னாடி 24வது சர்க்கத்தில் சொல்ல போகிறாள். அவதீனஸ்வாக்கிய ஹனுமான் சிம்சுபாத்ருமே, வாயத்திறந்து ஒரு வார்த்தை விடாமல், பெருமூச்சு கூட விடல. பெருமூச்சு எங்கேருந்து வருதுன்னு திரும்பி பார்த்தா இவர் இருக்கிறது தெரிஞ்சு போயிடும். அதனால பெருமூச்சு கூட விடாமல் ஒரு வார்த்தை சொல்லாமல் அவதீனஸ்வாக்கிய ஹனுமான் சிம்சுபாத்ருமே பின்னாடி சொல்ல போகிறாள். இங்கே ராவணன் வரான்னு தெரிஞ்ச உடனே மனசால் ஒரு வாழ்த்து வாழ்த்தினார்னு கம்பனுடைய பாட்டு ரொம்ப அற்புதமான பாட்டு. வாழி ஜானகி வாழி ராகவன் வாழி நான்மறி வாழி அரந்தனர் வாழி நல்லறம் என்று வாழ்த்தினாம் உழிதோறும் உயர்வுறும் சீர்த்தியாம். ஜானகி வாழணும்னு முதல்ல வாழ்த்தினாளாம், என்ன அழகு பாருங்க. ராமன் வாழணும்னு முதல்ல சொல்லப்படாதா, வாழி ஜானகி முதல்ல. என்ன சீதை வாழாள்னு சொன்னால் ராமனுடைய உயர்வு அவருடைய வாழ்வு அதில் அடங்கியிருக்கு. ராமன் வாழணும்னு சொன்னால் சீதையுடைய வாழ்வு அதில் அடங்கியிருக்குன்னு சொல்ல முடியாது. அதனால்தான் வாழி ஜானகி வாழி ராகவன், ரெண்டு பேருடைய நேர் பேரை சொல்லாமல் குலத்தால் வந்த பேரை சொன்னாள். அந்த குலம் தழைக்கணும்னு அர்த்தம். ஜனகனுடைய வம்சம் கட்டினால்தான் ஜானகி, ரகு வம்சம் கட்டினால்தான் ராகவன். அதனால வாழி சீதை வாழி ராமன் சொல்லல, வாழி ஜானகி வாழி ராகவன் வாழி நான்மறி. நான்கு வேதங்களும் நன்னா தழைச்சிருக்கணும். வேதங்கள் தழைச்சி ஓங்கணும்னு சொன்னால் எங்கேயோ ஹெச்ஆர் மினிஸ்ட்ரியில் டிபார்ட்மெண்ட் ஆஃப் வேதிக் ஸ்டடீஸ்னு ஒரு டிபார்ட்மெண்ட்டை கிரியேட் பண்ணி பட்ஜெட்டில் இத்தனை கோடி ரூபாய் அலோகேஷன் கொடுத்ததுனால வேதத்தை ரட்சிக்க முடியுமா? அத்தனை கோடி ரூபாய் செலவையும் எப்படி செலவழிச்சுன்னு யாருக்கும் தெரியாது.
ஆனா வேதம் விருத்தி ஆகுமா சொல்ல முடியாது. வேதம் விருத்தி ஆகணும்னா வேத வித்தைகளை நன்னா கௌரவப்படுத்தினாவா வேதம் விருத்தி ஆகும். வாழி நான்வரை வாழியர் அந்தனர். இந்த வரியை ரொம்ப அண்டர்லைன் பண்ணிக்கணும். தமிழுக்கு கதியே கதின்னு சொல்லுவார். அது என்ன கதியே கதினா, காஃபார் கம்பர் தீஃபார் திருவள்ளுவர். இந்த ரெண்டும் இவ ரெண்டு பேரும் இல்லைன்னா தமிழ் இலக்கியம் பாதி பலம் குறைஞ்சு போன மாதிரி தானே. திருக்குறள் இல்லாமல் கம்பராமாயணம் இல்லாமல் தமிழ் இலக்கியத்தை நினைச்சு பார்க்க முடியுமோ? இதெல்லாம் ஒரு 8-9 நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி தான் வாழ்ந்திருக்கார். 12th century தான் அவருடைய டேட்னு வித்வான்கள்லாம் சொல்ற, ஆராய்ச்சிக்காரர்கள்லாம் சொல்றா. கம்பனுடைய தேதியானது சம்வேர் இந்த 12th century AD. அதனால ஒரு 800 வருஷம் முன்னாடி, சுமார் 800 வருஷம், 900 வருஷம் முன்னாடி இருந்திருக்கார். அவர் வாழி நான்மறை வாழிய ரந்தனர். இதுல ரெண்டு விஷயம் தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு துஷ்பிரச்சாரம் ரொம்ப நடக்கிறது. வேதமோ சம்ஸ்கிருதமோ இது வந்து இட் இஸ் நாட் நேட்டிவ் டு தி தமிழ் பீப்புள். அது வடக்கேந்து ஏதோ இம்போர்ட் ஆனதுன்னு ரொம்ப பேர் நினைச்சுட்டு இருக்கா. அது வடக்கேந்து இம்போர்ட் ஆனதா இருந்தா செந்தமிழ் பற்றுல ரொம்ப குறைவே சொல்ல முடியாத கம்பர் அவர் சொல்லுவராயத வாழி நான்மறைன்னு சொன்னதுனால வேதம் வந்து அனாதிகாலமா இருந்திருக்கு. இதை தவிர இன்னும் நிறைய எபிகிராஃபல் எவிடன்ஸ் எல்லாம் இருக்கு. கம்பருடைய வாக்கு மாத்திரம் இல்லை, நீங்க பிராச்சீனமான ராஜாக்களுடைய சாசனங்கள்லாம் பார்த்தா வேதத்துக்குன்னு வேதவித்துகளுக்குன்னு மானியமா கொடுத்த கிராமங்கள் மானியமா கொடுத்த பூமியெல்லாம் இருக்கு. மானியம்ங்கிற பதமே மானம்னா கௌரவம்னு அர்த்தம். அது பகுமானம்னு சொல்றோமோ மானியம்னா ஆஸ் எ டோக்கன் ஆஃப் ரெஸ்பெக்ட், ஆஸ் எ டோக்கன் ஆஃப் ரெக்கக்னிஷன். அவளுடைய வேத வித்வத்தை ரெக்கக்னைஸ் பண்ணி ராஜாக்கள் கொடுத்தது. அப்படி கொடுக்குற போது இப்போவும் சில விஷயங்கள் சொல்றாளோனோ, ஸ்பெஷலாக ஏதாவது கவர்மெண்ட்டாக ஒரு அவார்டு கொடுத்தானாக்க டேக்ஸ் எக்ஸம்ட்டாக கொடுக்கலாமோனோ. அந்த மாதிரி அந்த காலத்தில் மானியமாக கொடுத்த கிராமங்களோ மானியமாக கொடுத்த பூமிக்கோ பிராமணன்டேந்து வரி வசூல் பண்ணப்படாதுன்னு இருந்தது. நம்ம தேசத்துக்கு சுதந்திரம் கிடைக்கிற மட்டும் அது இருந்தது. அதுக்கப்புறம் லேண்ட் லெஜிஸ்ட்ரேஷன் இந்த ஆக்ட் எல்லாம் வந்து ஒரேடியாக எல்லாம் மாறி போயிடுச்சு. அது மட்டும் ஒரு 70 வருஷம் முன்னாடி பரிகந்தும் இதெல்லாம் இருந்திருக்கு. இந்த மானியமாக கொடுத்த பூமியில் வரி வசூல் பண்ணப்படாதுன்னு இருந்திருக்கு. ராஜாக்கள் அப்படி உத்தரவு போட்டிருக்க. அதை தவிர 4 வேதத்தை சேர்ந்தவாளும் ஒரே இடத்துல ஒரு கிராமத்தில் இருக்கணும்னு குடியேற்றணுங்கிறதுக்காக தான் சில கிராமங்கள் ஏற்பட்டது. சதுர்வேதி மங்கலம் அப்படின்னு கிராமங்கள்லாம் பேர் இருந்திருக்கு. இந்த கிராமத்துடைய பேர் நாம வைக்கலையே, நம்ம அப்பாவோ தாத்தாவோ வைக்கலையே, ரொம்ப நாளாக வந்திருக்கேன் அந்த பேரானது வந்திருக்கேன். 4 வேதத்தையும் அத்தியனம் பண்ணவா இருந்ததுனால்தான் சதுர்வேதி மங்கலம்னு இருந்திருக்கு. அதனால வேதமோ வேத வித்துகளோ அவர் ரொம்ப நாளாக அனாதிகாலமாக இருந்திருக்கா. இப்போ despite the fact that recent researchers have rebutted the theory of Aryan invasion, there are some people who for different reasons altogether they still hold to a theory which has been disproved. Aryan invasion seriyillenu aarachikaravargal namma mari irukkra sampradayathe sendava solla aarachikaravargal solutta irundhalo வாண்டான ஒதுக்கி தள்ளின தியரி இன்னும் சில பேர் பிடிச்சுட்டு இருக்கா. ஏதோ காரணங்களுக்காக அவளுக்கு சௌரியமா இருக்குங்கிறதுக்காக பிடிச்சுட்டு இருக்கா. நாம ஒன்றும் இது பண்ணி மாற்ற முடியாது. ஆனா நம்ம மனசுல எது சத்தியம் நமக்கு தெரியணுங்கிறதுக்காக தான் இதெல்லாம் வியாசபீடத்துல இருந்து சொல்லது. ஆரியன்னு சொன்னாலே டஸ் நாட் ரெஃபர் டு அன் எத்னிக் டிசென்ட். இது பெரியவா நிறைய சொல்றா. ஆரியன்னு சொன்னா நேர் அர்த்தம் என்ன சொல்றேன், அர்த்தும் அருகா ஆர்யா. இதுதான் கிராமட்டிக்கலா அதுக்கு விற்பத்தி சொல்லணும்னா ஆரிய சப்தத்துக்கு அர்த்தும் அருகா ரீ டு கோங்கிறதுலேருந்து அர்த்தம். ஒரு சிரமம்னு வந்தா கஷ்டம்னு வந்தா யாரை அணுகினா அந்த கஷ்டம் நிவர்த்தி ஆகுமோ அப்படி அணுகத்தகுந்தவர்கள் தோஸ் ஹூ ஆர் வர்த்தி ஆஃப் பீயிங் அப்ரோச் ஃபார் சக்கர் இன் டைம்ஸ் ஆஃப் டிஸ்ட்ரெஸ் அவருக்கு தான் ஆரியன்னு பேர். ஒரு பெரியவாழ்க்கை போனால் நம்ம கஷ்டம் நிவர்த்தி ஆகும். பிராமணா இருக்கணும்னு அவசியம் கிடையாது. என்ன ஆரியபுத்திரா ஆரியபுத்திரான்னு ராமனை கூப்பிட்டுருக்காள் சீதை. சுவாமி ராமன் பிராமணர் இல்லை, க்ஷத்திரியர், அதை புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி பிராமணர்களில் திராவிடர்கள் உண்டு, அது ரொம்ப பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஒரு பல தலைமுறைகள் முன்னாடி வித்தியை தேடிண்டு காசி மாதிரி க்ஷேத்திரங்களில் போய் செட்டிலான பிராமண குடும்பங்கள் உண்டு. அந்த காலத்தில் விந்திய பர்வதத்துக்கு தெற்க இருக்கக்கூடியவர்கள் எல்லாரையும் 5 குரூப்ஸில் பஞ்ச திராவிடர்கள் என்றும், விந்திய பர்வதத்துக்கு வடக்க இருக்கக்கூடியவரை 5 குரூப்ஸாக பிரித்து பஞ்ச கவுடர்கள்னு சொல்றது. கவுடர்னு சொன்னாக்க
கர்நாடகத்தில் அது மாதிரி சில பேருக்கு சர்ணயம் இருக்கு, அந்த விஷயம் இல்லைங்க. கௌட தேசம் அப்படின்னு வங்காளத்துக்கு பேர், வடக்கு இருக்கிறதுனால பஞ்சகோடர்கள்னு. அதனால்தான் சைத்தன்ய மகாபிரபு மேல நாமாவளி போடுற போதெல்லாம் கௌரஹரி ஹரி போல் அப்படின்னு நாமாவளிகள்லாம் இருக்கு. பிரேமதாத்தா நித்தாய் போல், நித்தாயின்னு சிஷ்யாள ஒருத்தர். அதனால கௌரஹரி கௌடஹரிங்கிறது தான் கௌரஹரின்னு வந்துட்டு, ராவும் டாவும் இன்டர்சேஞ்சபிளா வரும். இதெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் அண்ட் ஃபேசினேட்டிங் சப்ஜெக்ட்ஸ் நிறைய எழுதுன்னு போகும். தெளிவா நிறைய சொல்லிருக்கா. இதுக்கு ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். ஈடே ஈடேன்னு ஒரு வார்த்தை கிளாசிக் சான்ஸ்கிரிட்ல. ஈடேனா ஸ்தோத்திரம் பண்றேன் அப்படின்னு அர்த்தம். ஆனா ரிக்வேதத்துல வரும்போது இந்த டாவானது லாவாயிடுறது. அக்னிமி ஈழே புரோஹீதம் யஜ்ஞஸ்ய தேவம் ருத்விஜம் ஹோதாரம் ரத்னதாதமம். இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கக்கூடிய இருக்குதான். அக்னிமீடேங்கிறது முதல் இருக்கு ரிக்வேதத்தில். ரிக்வேதம் எங்கெங்கெல்லாம் ரொம்ப அதிகமாக வியாபிச்சிருந்ததோ அந்த இடங்கள்லாம் பார்த்தேன்னா இந்த டாவா வந்து லாவா வந்திருக்கும், நடைமுறை பேச்சுலையும் வந்திருக்கும். இதெல்லாம் பெரியவா நிறைய அனலைஸ் பண்ணிருக்கா. அது மாதிரி சுக்லயஜுர்வேதம் வடக்கில் முழுக்க ஜாஸ்தி. தென்னாட்டிலையும் ஆந்திர தேசத்துலையும், தென்னாட்டில் 80% கிருஷ்ண யஜுர்வேதம், ஆந்திர தேசத்தில் 95%. இந்த கிருஷ்ண யஜுர்வேதம் எங்கே அதிகமாக இருந்திருக்கோ கிருஷ்ண யஜுர்வேதத்தில் யாங்கிற அக்ஷரம் இருக்கும். அதுவே கரஸ்பாண்டிங் மந்திரம், அதே மந்திரம் சுக்ல யஜுர்வேதத்தில் வரும்பொழுது யாவுக்கு பதிலாக ஜாவுன்னு ஜானு வரும். பல வருஷம் முன்னாடி சர்வவேத பாராயணம் ஒன்று ஏற்பாடு பண்ணால் மைசூரில், நான் பிரபஞ்சத்துக்காக போயிருந்தேன். மத்தியான வழியில் உட்காந்துட்டு வேதத்தை கேட்டுன்னு இருக்கிறது வேத பாராயணத்தை. நாம் இந்த கிருஷ்ண யஜுர்வேதம் சுயமாக அத்தியனம் பண்ணதுனால இதே மந்திரங்கள் சுக்லயஜுஸ்தில் வரும்பொழுது யஸ்மை கரோதி கிருஷ்ண யஜுர்வேதம், அதுவே சுக்லயஜுஸ்தில் வரும்போது ஜஸ்மை கரோதி யா வந்து ஜாவா மாறுறது. அஜம் அப்படின்னு சொன்னாக்க அதனால்தான் வடக்க முழுக்க பார்த்தேன்னா அவ ஜமுனான்னு சொல்லுவா, நாம யமுனான்னு சொல்றோம். அங்க அஜம்ங்கிற பதம் தான் தமிழ்ல வரும்போது இந்த ஜா கிடையாது தமிழ்ல, அது வந்து கிரந்தாட்சரத்துல தான் ஜா இருக்கு. தமிழ்ல சாங்கிற ஒரே ஒரு அக்ஷரம் தான் இருக்கு. அது சாவா இருந்தாலும் சாவா இருந்தாலும் ஜாவா இருந்தாலும் ஜாவாவா இருந்தாலும் எல்லாத்துக்கும் சான்னு ஒரு அக்ஷரம் தான் இருக்கு. அதனால என்ன எடுத்து இந்த ஜாவானது யாவா மாறி கொடுத்து தமிழ்ல வரும்பொழுது அஜன் அப்படின்னு பிரம்மாவுக்கு ஒரு பேரு, தமிழ்ல வரும்பொழுது அயன் அப்படின்னு வந்துடுச்சு. இங்கு என் தலை மேல் அயன் கையெழுத்தே, கந்தர் அலங்காரத்துல சொல்றேன், அவன் கால்பட்டு அழிந்தது இங்கு என் தலை மேல் அயன் கையெழுத்தே. அயன்னா அஜன் அர்த்தம். இதெல்லாம் எதுக்காக சொல்றேன்னா, வேதம் அந்தந்த பிராந்தத்தில் எந்தெந்த வேதம் ரொம்ப பிரபலமாக இருந்திருக்கோ அந்த வேதத்தில் வரக்கூடிய உச்சரிப்புகள்லாம் நடைமுறை பேச்சிலையும் ஜனங்களுக்கு நடுவில் அப்படி வந்திருக்கு. இது பஞ்சகவுடர்கள் அப்படின்னு வடக்க விந்தி பர்வதத்துக்கு வடக்க ஒரு அஞ்சு பிரிவு, பஞ்ச திராவிடர்கள்னு அஞ்சு பிரிவு விந்தி பர்வதத்துக்கு தெக்க. இங்கேந்து தெற்குலேந்து போனவர்களை பல தலைமுறைகள் முன்னாடி இங்கே காசியில் போய் செட்டில் ஆயிட்டான். அவ தென்னாட்டிலேருந்து வந்தாங்கிறதுக்கு அடையாளமா அவளுக்கு அவளுடைய சர்ணேமை பார்த்தேன்னா திராவிடர்னு இருக்கும். நல்ல சுத்தமான பிராமணர், வேதவித்து சதாச்சார சம்பந்தமா அப்படி இருப்பாள். ராஜேஸ்வர சாஸ்திரி திராவிட்னு ஒருத்தர் இருந்த மகாபண்டிதர், அவருடைய பேரன்தான் இப்ப மணி திராவிட்னு சம்ஸ்கிருத காலேஜில் ப்ரொஃபஸரா இருக்கார். நல்ல வேதவித்து, பெரிய சாஸ்திரஜன், மகாபண்டிதர், ஆனா நல்ல பிராமணர், நம்ம விட நல்ல பிராமணர். ஆனா அவருக்கு திராவிட் அப்படின்னு அவருடைய பேர்ல மணி திராவிட் சாஸ்திரிகள் அப்படின்னு தான் பேரு. எதுக்காக சொன்னேன்னா, பிராமணர்ல திராவிடர்கள் உண்டு, அப்ராமணர்கள் ஆரியர்கள் உண்டு. ஜஸ்ட் நத்திங் டு டூ வித் யுவர் எத்னிக் டிசன்ட். இட் ஹஸ் காட் ஓன்லி எ ரெஃபரன்ஸ் டு எ பிளேஸ் ஆஃப் டாமிசைல். அது கூட திராவிடர்களுக்கு வேணா டாமிசைல் தெற்குலேருந்து வந்தவான்னு சொல்லலாம், ஆரியர்களுக்கு அதுவும் சொல்ல முடியாது. ஆரியர்னு சொன்னா இட் ஒன்லி இண்டிகேட்ஸ் எ நொபிலிட்டி ஆஃப் கேரக்டர், நொபிலிட்டி ஆஃப் அப்ரிங்கிங், விச் வில் மேக் தட் பர்சன் கிவ் சக்கர் டு எனிபடி ஹூ கம்ஸ் டு ஹிம் ஃபார் ஹெல்ப். அவருக்கு தான் ஆரியன்னு பேரு. இதெல்லாம் மனசுல நாம தெரிஞ்சுக்கணும். வி ஷுட் நாட் கெட் கேரிட் அவே பை மோட்டிவேட்டட் ப்ராபகேண்டா, விச் இஸ் வெரி வெரி மச் டு பி சீன் தீஸ் டேஸ். அதுக்காக தான் இந்த விஷயங்கள்லாம் ஒரு 10 நிமிஷம் எடுத்து சொன்னேன். இந்த மாதிரி வேதமும் வேத பண்டிதாலும் தமிழ்நாட்டில் ரொம்ப நாளாக ஆயிரக்கணக்கான வருஷங்களாக யுகங்களாக இருந்திருக்கா. அது ஒன்று, இட் இஸ் நாட் எ கன்செப்ட் விச் ஹஸ் பீன் இம்போர்ட்டட் ஃப்ரம் தி நார்த் ஆர் ஃப்ரம் எல்ஸ்வேர்.
அதுக்கு என்ன பிரமாணம்னா, கம்பனுடைய பாட்டு வாழினான் மறை வாழி அறந்தனர் வாழி. அந்தனர்கள் நன்னா வாழணும், அவ நன்னா இருந்தாதான் வேதம் நன்னா இருக்கும், வேதமித்திரிகள் நன்னா இருந்தாதான் வேதம் நன்னா இருக்கும். வாழி நல்லறம் என்றென்று வாழ்த்தினா, இது ரொம்ப முக்கியமா கவனிக்க வேண்டிய பதம். வாழி அறம்னு சொன்னா சரி, அறம்னா தர்மம் எல்லாருக்கும் தெரியும், அறம்னு சொன்னாலே நல்லது தானே, இந்த கெட்டது போய் அறம்னு சொல்ல முடியுமா? அறம் செய்ய விரும்பு அப்படின்னு சொல்லி கொடுத்தாலும் பாட்டி எடுத்த உடனே முதல் ஆத்திச்சுபடியில முதல் வரி ஆக்கு அறம் செய்ய விரும்பு, ஆவண்ணாவுக்கு ஆறுவது சினம் அப்படி சொல்லி கொடுத்தா, அறம்னு சொன்னாலே நல்லதுதான் நினைச்சிருந்தோம். இவன் திடீர்னு ஒரு டிஸ்டிங்ஷன் கிரியேட் பண்றாரு, வாழி நல்லறம் அப்படின்னு ஒரு டிஸ்டிங்ஷன் கிரியேட் பண்றாரு. நல்லறம்னா கெட்ட அறம் கூட ஒண்ணு இருக்கோ? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. இதெல்லாம் பாட்டை மாதிரி சும்மா படிச்சுட்டு அர்த்தம் சொல்லிட்டு மேலே போயிட்டு இருக்கக்கூடாது. யூ மஸ்ட் பாஸ் டு இன்ட்ராஸ்பெக்ட் அண்ட் திங்க் அண்ட் மெடிடேட் அண்ட் ரிஃப்ளெக்ட் ஓவர் தி செட்டில்டிஸ் விச் ஆர் இம்ப்ளைட். ஒரு எனக்கு தெரிஞ்சு நான் ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்கிற போது 62 அஷ்டகிரக சேர்க்கைன்னு வந்தது. அப்போ பெரியவாள்லாம் சொல்லி சாந்தி பண்ணோம், அதிருத்திரங்கள்லாம் பண்ணோம். ரொம்ப அபூர்வமாக ஒரு 2 அதிருத்திரம் நடந்தது எனக்கு பர்சனலாக தெரியும். நான் ஸ்கூல் பையனாக இருந்தேன், 2ஆம் கிளாஸோ 3ஆம் கிளாஸோ ஏதோ படிச்சிருந்தேன் அந்த சமயத்தில். ரொம்ப அபூர்வமாக ஒரு மாமாங்கத்துக்கு ஒரு அதிருத்திரம் நடந்தால் பெரிய விஷயம். இன்னைக்கு 1 மாசத்துலேயே 3-4 அதிருத்திரம் பல இடத்துல நடக்கிறதுங்கிற. அந்த காலத்துலலாம் கோவில் கும்பாபிஷேகம்னா 70-80 வருஷங்களுக்கும் ரொம்ப சிதிலமாக போயிடுச்சு கோவில். இனிமே பூஜையே பண்ண முடியாது, இதை எப்படியாவது மெயின்டைன் பண்ணியாகணும், ரிப்பேர் பண்ணியாகணும்னு ஒரு ஸ்திதி வரும்போது வேற வழி இல்லாமல் ஏதோ ரொம்ப சிரமப்பட்டு வேற மினிமம் அந்த கோவிலுக்கு வைதிகமாக என்ன செய்யணுமோ, சிவில் ஒர்க் ஏதாவது ரொம்ப பிளாஸ்டர்லாம் உதிர்ந்து விழுற மாதிரி இருந்தால் ஏதாவது பூசி கீசி வேற மினிமம்ல அந்த கும்பாபிஷேகம் பண்ணுவாள். இப்பதான் சொல்லி வச்சாப்புல கடைசியில பார்த்தேன்னா 12 முடிஞ்ச உடனே கும்பாபிஷேகம் டக்குன்னு, அது ஒரு டியூ டேட் போட்டுன்னு பண்ற மாதிரி கரெக்டா நடந்துட்டு இருக்கு. அந்த கும்பாபிஷேகம்னா நாட் வைதிக கர்மா மாத்திரம் இல்லை, கும்பாபிஷேகத்துக்கு முன்னாடி அந்த கோவிலுடைய போட்டோ எடுத்து பாருங்கோ. கும்பாபிஷேகம் ஆனப்புறம் போட்டோ பார்த்தீங்கன்னா, கும்பாபிஷேகத்துக்கு முன்னாடி சாதாரணமா செமெண்ட் தரையா இருக்கும், கும்பாபிஷேகத்துக்கு அப்புறம் கிரானைட் எல்லாம் போட்டு ஜம்முன்னு, கிரானைட்டோ மார்பிளோ ஏதோ ஒண்ணு போட்டு பல பல பலன்னு ஜம்முன்னு இருக்கும். ஒரு விதத்தில் கரெக்ட், ஏன்னா மெயின்டெனன்ஸ் ஈஸி, இந்த கிரானைட்லாம் மெயின்டெனன்ஸ் ஈஸி. ஆனால் முதல்ல இனிஷியல் இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கணும். ஒவ்வொரு ஊர்லேயும் நிறைய பேர் என்ஆர்ஐஸ் இருக்கா, ஏதோ டாலர்கள் அனுப்பிச்சுடுறா, யூரோ அனுப்பிச்சுடுறா, பணத்துக்காக ஒரு ப்ராப்ளம் இல்லை. பழைய காலத்துலலாம் 1 ரூபா 2 ரூபா கலெக்ட் பண்ணதுக்கு காலில் முழங்காலில் விளக்கெண்ணையை தேய்ச்சிண்டு மாடி மாடியாக ஏறி இறங்குவா. நான் எக்ஸாஜுரேட் பண்ணல, எங்கள் தாத்தா சொல்லியிருக்கா அவர் ராமநவமி நடத்துறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டார் அந்த காலத்துலன்னு. 1 ரூபா இல்லை, 25 பைசா நாலனா கலெக்ட் பண்ணுறதுக்கு 3 மாடி ஏறுவோம் காலில் வழக்கெண்ணை தேய்ச்சிருந்தீங்க தாத்தா சொல்லியிருக்கார். நான் குழந்தையா இருக்கும் இந்த கதையை தான் சொல்லுவார். இப்போ வந்து ஃபைனான்ஸுக்காக ஒரு நல்ல காரியம் நின்றுதுன்னு கிடையவே கிடையாது. யாரோ செக் எழுதி கொடுத்துறா, யாரோ ஸ்பான்சர் பண்ணா நன்னா ஜம்முன்னு நடந்து போடுறது. அதே மாதிரி ஒவ்வொரு வருஷமும் பார்த்தேன்னா குருவாயூரில், சபரிமலையில், திருப்பதியில் இந்த மாதிரி பெரிய க்ஷேத்திரங்களில் அங்கே போகக்கூடிய ஜனங்களுடைய தொகையும் அதிகமாக போகுது, உண்டியல் கலெக்ஷனும் இன்க்ரீஸிங்காக தான் இருக்கே தவிர அது ஒன்றும் 1 வருஷம் கூட கிராஃப் கீழே டிக்ளைன் ஆன மாதிரி தெரியவே இல்லை. இதெல்லாம் ஒரு பக்கம். இன்னொரு பக்கத்தில் கோர்ட்டில் இருக்கக்கூடிய கேசஸும் அதுவும் வருஷா வருஷம் அதிகமாக போயிட்டே இருக்கு. கிரைம் கிராஃபும் மேலே ஜனங்களுடைய பக்தாளுடைய கிராஃபு கலெக்ஷன் உண்டியல் கலெக்ஷனுடைய கிராஃப் மேலே ஏறினா நல்லா இருக்கு, கிரைம் கிராஃபும் ஏறிண்டே இருக்கு. தினமும் பேப்பரை திறந்து பார்த்தேன்னா ஒரு மினிமம் ஒரு 10-12 கேஸ் ஆகுது. கொலை, ஸ்திரீகள் மேலே ஆக்கிரமணம், ஏதோ திருட்டு கிருட்டு எல்லாம் வேண்டாத விஷயங்கள் தான். நெகட்டிவ் நியூஸ் தான் அதிகமாக இருக்கு. எந்த பேப்பரை பார்த்தாலும் நெகட்டிவ் நியூஸ் தான் அதிகமாக இருக்கு. ஹவு டு யூ ரிகன்சைல் தீஸ் 2 aspects? இதை கொஞ்சம் விசாரம் பண்ணி பார்க்கணும். ஒரு பக்கத்தில் கோவிலில் ஜனங்கள் நிறைய பேர் போறா, நிறைய கோவிலில் காணிக்கைகள் தான் செலுத்துறா, இன்னொரு பக்கத்தில் குற்றமும் ஜாஸ்தியாக போயின்னு இருக்கே அப்படின்னா, பழைய காலத்தில் பயபக்தி பயபக்தின்னு ஒரு வார்த்தை சொல்லுவா. இப்போ பக்தி இருக்கு, பயம் இல்லை, அதான் விஷயம்.
ஏன்னா தெய்வம் ஒண்ணு இருக்கு, எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கு, சர்வஜன், அவன் எல்லாத்துக்கும் சாட்சியா இருக்கான்ங்கிற நம்பிக்கை, வாஸ்தவமாவே பகவான்கிட்ட நம்பிக்கை இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த இந்த தீர்மானம் இருந்ததுன்னா தப்புன்னு ஒருத்தன் செய்வனா? பகவான் தான் பார்த்துட்டு இருக்கான், தப்பு எப்படி பண்ண முடியும்? யாரும் பார்க்காமல் நாலு சிவருக்குள்ள தப்பு என்னமா பண்ண முடியும்? ஏன்னா பகவான் பார்த்துட்டு இருக்கானே எல்லாத்தையும். அதனால நாம் என்ன நினைக்கிறோம், இன்னைக்கு ஏதோ கோவிலில் போய் ஒரு பிரதட்சிணத்தை பண்ணா ஒரு 10 ரூபா, ஏதாவது உண்டியலில் போட்டா நமஸ்காரத்தை பண்ணானா முடிஞ்சு போச்சு. 5 நிமிஷத்தில் நம்முடைய ரிலிஜியஸ் டியூட்டி இஸ் டன், லீவிங் அஸ் ஃப்ரீ டு ஆக்ட் ஆஸ் வி வாண்ட் டு இன் த ரெஸ்ட் ஆஃப் தி 23 hours and 55 minutes. என்ன வேணா நீ இஷ்டத்துக்கு பண்ணலாம் அப்படின்னு கோவிலில் போய் ஒரு 1 ரூபாய் ஏதோ போட்டாச்சுன்னா முடிஞ்சு போயிடுத்து அப்படின்னு நினைச்சுட்டு இருக்கான். ஒழுக்கத்தோட வாழ்தான் வாஸ்தவமான பக்தி, அதான் வாஸ்தவமான ரிலிஜன். அந்த மாதிரி ஒரு லெவல்ல ஒழுக்கம் தவறாமல் இருக்கிற போதுதான் ரிலிஜன் பிகம் சினானிமஸ் வித் ஸ்பிரிச்சுவாலிட்டி, இல்லைனா இட் டீஜென்ரேட்ஸ் இன்டு மிக ரிலிஜியாசிட்டி. ரிலிஜியாசிட்டின்னு சொன்னாக்க வெளியில இருக்கக்கூடிய சின்னங்கள்லாம் விபூதி எட்டுக்கிறார், வேஷ்டி கட்டுக்கிறார், கோவிலில் போறார், எல்லாம் பண்றார், ஆனா மனசுல ஒழுக்கம் இல்லை, செயலில் ஒழுக்கம் இல்லைன்னு சொன்னாக்க அது வந்து இட் இஸ் ஒன்லி ஷோ ஆஃப், யூ ஆர் வேரிங் யுவர் ரிலிஜியன் ஆன் தி ஸ்லீவ், ஆன் யுவர் ஸ்லீவ் ஆஸ் தி இடியம் கோஸ் இன் இங்கிலீஷ், பட் டஸ் நாட் மேக் யூ ஏ ஸ்பிரிச்சுவல் பர்சன். இந்த ரெண்டுக்குள்ள விச் ஷுட் யூ சூஸ் அப்படின்னு கேட்டா, ஒருத்தர் வந்து சாஸ்திர பிரகார நியமங்கள்லாம் அனுஷ்டானம் பண்றார், ஆனால் ஒழுக்கம் இல்லை, சந்தியானம் பண்றார், பூஜை பண்றார், கோவிலில் வர்றார், எல்லாம் பண்றார், ஆனால் நேர்மை இல்லை, டீலிங்ஸ் டிரான்ஸ்பரன்சி இல்லை. இன்னொருத்தான் கோவிலுக்கே வர்றதில்லை, அவன் சந்தியானம் பண்றானான்னு தெரியாது, ஆனால் ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்கான், ஹானஸ்டாக இருக்கான். இந்த ரெண்டு பேருக்குள்ள யாருக்கு ஈஸ்வர கிருப்பை சீக்கிரமாக கிடைக்கும்னா, இந்த தெய்வத்தை வெளிப்படையாக தொழாமல் இருந்தா கூட நேர்மையோட ஒழுக்கத்தோட வாழ்றானே அவனுக்கு தான் சீக்கிரமாக பகவானுடைய அனுகிறான். இது வந்து சந்தேகமே கிடையாது. மகான் சிவன் சாருடைய புஸ்தகம் முழுக்க இதுதான், ஒழுக்கம் வேணும் நடத்தேற, யூ மஸ்ட் பி வர்ச்சுவஸ் இன் யுவர் கான்டக்ட், ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் இன் யுவர் கான்டக்ட். இதுதான் அவ புஸ்தகத்துடைய சாரமே, ஒரே வரியில் சொல்லணும்னா இதுதான். வர்ச்சு இஸ் தி ஃபர்ஸ்ட் ஸ்டெப் இன் தி லேடர் விச் டேக்ஸ் யூ டு தி பீக் ஆஃப் வேதாந்தா. அதனால வித்தவுட் வர்ச்சு தெர் இஸ் நோ வேதாந்தா, வித்தவுட் வர்ச்சு தெர் இஸ் நோ ஸ்பிரிச்சுவல் ப்ராக்ரஸ். வர்ச்சுங்கிறது நேர்மை இருக்கணும், ஒழுக்கம் இருக்கணும், நாணயம் இருக்கணும், சத்தியம் இருக்கணும். இது இருந்தாதான், இதை யாரோ மேல்நாட்டிலேருந்து ஒருத்தர் வந்து மகாபெரிவாள்கிட்ட கேட்டா, ஒருத்தன் ஈஸ்வர விசுவாசம் இல்லை, இஸ் நாட் அ பிலீவர் இன் தி அக்செப்டட் சென்ஸ் ஆஃப் த டேர்ம், ஆனால் நேர்மையாக இருக்கான், ஒழுக்கமாக இருக்கான், அவனுக்கு சத்கதி உண்டான்னு கேட்டா, 2 நிமிஷம் மௌனமாக தியானத்தில் இருந்துட்டு உண்டு நான் பெரியவன். இதை மகான் சிவன் சார் எப்படி சொல்லியிருக்காருன்னா, முற்றின விவேகி நிலையில ஒருத்தன் ஈஸ்வரனை ரொம்ப விசேஷமாக பஜிக்காமல் இருந்தால் கூட பரம வைராக்கியசாலியாக, பணத்துறையோ ஜனங்கள்கிட்டையோ பற்று நிறுந்தாமல் இருக்கக்கூடிய ஒரு முற்றின விவேகிய அடுத்த ஜென்மாவில் பக்தியை கொடுத்து தெய்வ சாது நிலைக்கு உயர்த்திடுவர் சுவாமி அப்படின்னு மகான் சிவன் சார் எழுதியிருக்கார். எல்லா மகான்களும் ஒன்றுதான் சொல்லியிருக்கா. இதை கம்ப ரொம்ப அழகாக நன்னா எம்பசைஸ் பண்ணார் ஒரு வார்த்தையில, ராமனும் பக்தி பண்ணார், ராவணனும் பக்தி பண்ணான், ராவணனுடைய சிவபூஜையை பத்தி கேட்டு சொன்னேனே, ராவணன் தான் பக்தி பண்ணான், ஆனா ஒரு பக்கத்துல சிவபூஜை, இன்னொரு பக்கத்துல மாற்றான் மனைவிகள் இடத்துல மோகம். சிவபூஜையை பண்ணாட்டா பரவாயில்லை, வேற ஒரு ஸ்திரீ இடத்துல தப்பா நடக்காம இருந்தா போருமோனோ, அதனால வி டோன்ட் வாண்ட் தி பிராண்ட் ஆஃப் ராவணாஸ் பக்தி, அவனுடைய பிராண்ட் ஆஃப் பக்தி நமக்கு தேவையில்லை, ராமனுடைய பக்தி ஒழுக்கத்தோடு இருக்கக்கூடிய பக்தி தான் வேணும். அதனால்தான் வாழி நல்லறம் என்றென்று வாழ்த்தின, ஊழிதோறும் உயர்வுறும் சீர்த்தியாம், ஊழிதோறும் உயர்வுறும் சீர்த்தியாம், அப்படி சிம்ஷபா விருட்சத்தில் இருந்தபடியே வாழ்த்துட்டு இருக்க ராவணன் கிட்டக்கு நெருங்கி பலவாறு பேசுற. இந்த இடத்துல ராஜாஜி ரொம்ப அற்புதமா பாராஃப்ரைஸ் பண்ணிருக்க, ஒன் மஸ்ட் டு அண்டர்ஸ்டாண்ட் வால்மீகிஸ் எக்ஸாம்பிள்ஸ் அண்ட் சிமிலரிஸ் இன் திஸ் கான்டெக்ஸ்ட், ஒன் மஸ்ட் பியூரிஃபை ஒன் ஹார்ட் அண்ட் ஃபயர் இட் வித் பயட்டி, ஒன் ஃபீல்ஸ் அன்ஈக்குவல் டு ரெண்டரிங் இன் டு அனதர் லாங்குவேஜ் த பியூட்டிஃபுல் சிமிலரிஸ் பை விச் வால்மீகி ஹாஸ் இல்லஸ்ட்ரேட்டட் ஹர் கண்டிஷன், ஒன்லி அ ஃபியூ ஆர் சைட்டட் ஹியர் டு கிவ் சம் ஐடியா ஆஃப் தெம். ஷீ ஸ்வேட் லைக் எ கோப்ரா பவுண்ட் பை சாம்ஸ், her state was like a raging fire raging on all 4 sides, like a flowering creeper uprooted and cast aside, like an army which had lost its chief warriors, like a sacrificial fire desecrated, like a she elephant separated from the leader of the herd,
லைக் லவ்லி லோட்டஸ் டேங்க் டெஸ்ட்ராய்ட் பை எலிஃபென்ட்ஸ். அப்படியே அந்த வால்மீகி சொன்ன பல பதங்களை அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்லிவிட்டேன். சீதையை அணுகி பலவாறு பேசலாம் ராவணன். ராவணன் பேசக்கூடிய பேச்செல்லாம் வெளிப்படையாக பார்த்தா ஒரு காமகனுடைய பிதற்றலாட்டமாக தோணும். ஆனால் தேதியூர் சாஸ்திரிவாள் ராமாயணத்துக்கு முழுக்க பாலகாண்டத்திலேருந்து சுந்தரகாண்டம் மட்டும் எழுதியிருக்கா. சுந்தரகாண்டம் தான் ரொம்ப நாள் முன்னாடி பப்ளிஷ் பண்ணான். இப்போ யாரோ சில அன்பர்களுடைய ஸ்பான்சர்ஷிப்போட மீதி காண்டங்களையும் புஸ்தகத்தை வெளிவிட்டுட்டா குருகுலத்தில். அவள் ஆரம்பித்து வச்சதான் அபிராமபுரத்தில் இருக்கக்கூடிய குருக்குலம். அவள் தேஜு சாஸ்திரியால் ஆரம்பித்து வச்சதான் ரெண்டு தலைமுறை தாண்டி போயிடுத்து. ஆனால் அந்த புஸ்தகங்கள்லாம் பிரகாசப்படுத்தியிருக்கா. அவள் ரொம்ப அழகாக ஒரு தியரியை டெவலப் பண்ணுறான் பிரமாணத்தோட. தியரின்னா அவருடைய மனசுலேருந்து தோணுன விஷயம் இல்லை. வால்மீகி சொல்லியிருக்கக்கூடிய ஸ்லோகத்துக்கு கிராமட்டிக்கலாக அதுக்கு விற்பத்திகள்லாம் காட்டி சாட்சாத் ஜெகன்மாதாவாக பார்த்து அவளை ஆராதிக்கிறதுக்காக கொண்டான் ராவணன் ஒரு தீசை டெவலப் பண்ணி ஒவ்வொரு ஸ்லோகத்துக்கும் வெளிப்படையாக பார்த்தா கொச்சையான அர்த்தமாக இருக்கும். ஆழம் பார்த்தா ஜெகன்மாதாவாக ஆராதிக்கக்கூடிய அர்த்தமாக இருக்கும். சாம்பிளுக்கு சில ஸ்லோகங்கள் சொல்கிறேன். சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு ப்ரியாம்பிள் தேவை. நான் வேற ஒரு இடத்துல பல வருஷம் முன்னாடி இந்த கிட்டம் சொல்கிற போது எனக்கு சொல்லி முடிச்சப்பறம் ரெண்டு மூணு நாள் கழிச்சு ஒரு நாலஞ்சு பக்கத்துக்கு ஒரு லெட்டர் வந்தது. ஒருத்தர் ஃபுல் ஸ்கேப் ஷீட்டில் ஒரு நாலஞ்சு பக்கம் எழுதி எனக்கு லெட்டர் எழுதியிருக்கேன். நீங்கள் என்ன ராவணனுக்காக இருக்கா வக்காலத்து வாங்கி பேசுகிறேன், இதான் சப்ஸ்டன்ஸ் ஆஃப் த லெட்டர். இவ்வளோதான், ராவணுக்காக இருக்கா நீங்கள் வக்காலத்து வாங்கணும்னு கேட்டார். ராவணனுக்கு வக்காலத்து வாங்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வக்கீல் இல்லை. வக்கீலாக இருந்தால் தான் வக்காலத்து வாங்க முடியும். நான் வக்கீல் இல்லை, நெய்தர் பை ட்ரைனிங் நார் பை ப்ரொஃபஷன் ஐ எம் நாட் அ லாயர். ஒன்றும் இன்னொன்று, ராவணனுக்கு வக்காலத்து வாங்குறவன் எதுக்காக ராமாயணம் சொல்லணும்? ராமாயணம் சொல்றவனுக்கு ராவணனுக்கு எதுக்காக வக்காலத்து வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் ராவணன் ஜெகன்மாதாவா பார்த்தானா இல்லையா சீதைக்கு, இட் மே ரிமெயின் எ டிஸ்பியூட்டட் கொஸ்டன். வி வில் நாட் கோ இன் டு தி மெரிட்ஸ் ஆர் அதர்வைஸ் ஆஃப் தட் கொஸ்டன். ராவணன் வாஸ்தவத்திலேயே ஜெகன்மாதாவா பார்த்தானா இல்லையாங்கிறது நமக்கு இப்போ இஷ்யூ இல்லை. ஆனால் ஜெகன்மாதாவா பார்த்தான்னு வியாக்கியானம் பண்ணால், யாரோ பெரியவா வியாக்கியானம் பண்ணால், அந்த வியாக்கியானத்தை நாம் அனுபவிக்கிற போது அந்த அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ ஒரு சில ஸ்லோகங்களுக்கு சூக்ஷ்மார்த்தத்தை பார்க்குற போது ஜெகன்மாதாவை நாம் நினைக்கும்படியா நமக்கு ஒரு லாபம் கிடைக்கிறதே, அந்த லாபத்துக்காக தான் சொல்கிறதே தவிர, திஸ் இஸ் நாட் டு பிக் அப் கட்ஜல்ஸ் ஆன் பிஹாஃப் ஆஃப் ராவண. ராவணன் வாஸ்தவத்திலேயே அப்படி சொன்னானா இல்லையா அந்த எண்ணத்தோடு ஆராதிச்சானா, வி நீட் நாட் கோயிங் டு தட் கொஸ்டின் அட் ஆல். நம்ம மனசு உபன்யாசம் பண்றவாளுக்கு ஒரு பெரிய பொறுப்பு இருக்கு. பெரியவா சொல்லிருக்கா, பெரியவா எல்லா தர்மத்தையும் சொன்ன மாதிரி பகவத்குணம் சொல்றவா எப்படி சொல்லணும்னு சொல்லியிருக்கா. தெய்வத்தின் குரல் இருக்கு. உபன்யாசம் பண்றவா, உபன்யாசத்தை கேட்கிறவாளுக்கு ரெண்டு மணி நேரம் கேட்டுட்டு போனா கொஞ்சம் மனசு ஒசந்த நிலைக்கு உயரும்படியா சொல்லணுமே தவிர, யூ மஸ்ட் நெவர் பிளே டு தி கேலரி, யூ மஸ்ட் நெவர் பேண்டர் டு தி பேசர் இன்ஸ்டிங்ஸ் ஆஃப் மேன். இது ரொம்ப முக்கியம். ஒருத்தர் வந்து ரிப்ளிகன் பெரியவாழ்கிட்ட சொன்னால், ஜனங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக கொஞ்சம் இறங்கி வந்து திருஷ்டாந்தம் சொல்லிட்டு இருக்கேன்னா, அது உங்களை அடிச்சுன்னு போகாமல் பார்த்துங்கோன்னார். நதியில் ஒருத்தன் மாட்டின்னு விட்டான், அவனை காப்பாற்றுறதுக்காக நான் நதியில் இறங்குறேன்னா ஒன்று அடிச்சுன்னு போகாமல் இருக்கணுமே அந்த பிரபாகம். அதனால் ஒரு வார்த்தை கூட ஒரு அக்ஷரம் கூட கொச்சையாக இருக்கப்படாது. பெரியவாளுடைய உபன்யாசத்தில் தான் விரிஞ்சு பார்த்தோம், பார்த்தா தெரியும் சில பதங்கள் அப்படி நான் சூக்கா ஸ்கிப் பண்ணின்னு வந்துடுவா. சில விஷயங்கள் தான் பப்ளிக்கில் சொல்லலாம், எல்லாத்தையும் பப்ளிக்கில் சொல்லப்படாது. எதை சொல்லப்படாதோ அடுத்த பதத்துக்கு போயிடுவா. ரொம்ப கூர்மையாக கவனிக்கிறவாளுக்கு தான் ஒரு பதத்தை தாண்டின்னு போயிருக்கான்னு தெரியும். அது மாதிரி ராமாயணத்தில் அவள் ட்ரிபிளிக்கன் பிரிவா சொல்லுவா. காவியம் பல விஷயங்கள் இருக்கும், நீ 24,000 ஸ்லோகத்தையும் சொல்லுறதா இருந்தால் எல்லா ஸ்லோகத்தையும் சொல்லு. நீ சொல்லலையே 24,000 ஸ்லோகத்தை 2,500 ஸ்லோகமாவது சொல்றியான சந்தேகமாக தானே இருக்கு. அதனால அப்போ எத்தனையோ ஸ்லோகத்தை விட்டுட்டியே, எது கொஞ்சம் கொச்சையான அர்த்தமாக இருக்கோ அந்த ஸ்லோகத்தை விட்டுட்டு போக வேண்டியதானே. இவ்வளோ ஸ்லோகத்தை விடலாம்னா அந்த ஸ்லோகத்தை விட்டுட்டு போயிடக்கூடாதா? கொச்சையான அர்த்தத்துக்கு சூக்ஷ்மார்த்தம் என்னங்கிறது தான் நமக்கு முக்கியமாக கவனிக்கணும். இப்படி ஜெகன்மாதாவாக பார்த்து ஆராதிக்கிறதுக்காக கொண்டு வந்தான் ராவணன்னு சொல்லக்கூடிய ஒரு தீசிஸுக்கு எது ஆதாரம்னா, ஆரண்ய காண்டத்தில் இருக்கக்கூடிய ஸ்லோகம் தான் ஆதாரம். ஆரண்ய காண்டத்தில் அசோகவனத்தில் சீதையை திருடி கொண்டு வந்த உடனே, அசோகவனத்தில் வச்ச உடனே நமஸ்காரம் பண்ணானாம். ஏதௌ பாதௌ மயா ஸ்னிக்தௌ சிரோபிஹீ பரிபீடிதௌ நசாபி ராவண காஞ்சித் மூஹூர்த்னா ஸ்திரீம் பிரணமேதஹ
இந்த ராவணன் விவரம் தெரிஞ்சு ஒரு ஸ்திரீக்கு முன்னாடி நமஸ்காரம் பண்ணது கிடையாது. இப்ப 10 தலை 20 கையும் வச்சு நமஸ்காரம் பண்றேன்னு சீதையுடைய சரணத்தை நமஸ்காரம் பண்ண, அந்த ஸ்லோகத்தை ஆதாரமா வச்சுட்டு சுந்தரகாண்டத்துல இருக்கக்கூடிய இந்த ஸ்லோகங்களுக்கெல்லாம், இந்த சர்க்கத்துல இருக்கக்கூடிய ஸ்லோகங்களுக்கு சுவாரஸ்யார்த்தம் எழுதியிருக்காள் சேது சாஸ்திரி. அவ பெரிய சாஸ்திர ரத்னாகரா, மகா பெரியவா வாக்கால சாஸ்திர ரத்னாகரான்னு ஒரு 12 வித்வான்களுக்கும் என்னமோதான் கொடுத்தா. அந்த 12 ஒத்த சேது சாஸ்திரிவாள். ரொம்ப பேருக்கு சேது சாஸ்திரிவாள்னா கொஞ்சம் வயசானவாள் தான், இப்ப இந்த தலைமுறைக்கு தெரியறதுக்கு நியாயம் இல்லை. குறைஞ்சது ஒரு சஷ்டது பூர்த்தியாவது ஆயிருக்கணும், தேஜீவ சாஸ்திரிவாள் பேரு காதில் விழுந்திருக்கணும்னா சஷ்டது பூர்த்தியாவது ஆயிருக்கணும். ரொம்ப பேருக்கு அவருடைய கோபம் தான் தெரியும், அவருடைய வித்வத்து எத்தனை பேருக்கு தெரியும். வித்வத்து பெரிய ஸ்ரீ வித்யா உபாசகாள். அவ சித்தி அடைஞ்ச உடனே மகா பெரிவா காஞ்சிபுரத்துல லட்சதீபம் மோட்ச தீபம் போட சொன்னாள். காமாட்சியம்மன் கோவில்ல ஒரு பெரிய சாஸ்திர ரத்னாகரம் மறைஞ்சு போயிடுத்துன்னு சொல்லி மோட்ச தீபம் லட்சதீபம் போட சொன்னாள் சாஸ்திரிவாள். சித்தி அடைஞ்ச பொழுது அபிராமபுரத்துல குருகுலத்துல வந்து மகா பெரிவா பேசுற போது இன்னும் ரொம்ப ரசமான ஒரு விஷயம் சொன்னா, இந்த தாங்கிற தாத்து இருக்கே தானா கொடுக்கறது அப்படின்னு அர்த்தம். இது எப்போதுமே மத்தியம புருஷத்திலேயே இருந்தது வித்வான்கள் விஷயத்துல. பெரிவா சொல்றா மத்தியம புருஷங்கிறது செகண்ட் பர்சன் தேகி, வித்வானா இருக்கிறவ எனக்கு கொடுந்தானே கேட்க முடியா இருக்கு. ஆனா தத்மி அப்படின்னு அது உத்தம புருஷனா மாறுத்து தேதிர்வாள் சாஸ்திர விஷயத்துல அவ யாத்தையும் தேகின்னு கேட்கல, வந்த வாழ்க்கைலாம் மாறி கொடுத்தா. அதனால மத்தியம புருஷமா இருந்த அந்த தாத்துவை உத்தம புருஷனா மாத்தின பெருமை தேதிர்வு சாஸ்திரிவாளுக்கு உண்டு. மகா பிரிவா அனுகிரபாஷணத்துல அபிராமபுரத்துல இருக்கக்கூடிய குருகுலத்துல பண்ண அனுகிரபாஷணத்துல சொன்ன, அதாவது ரொம்ப பெரிய பெரிய மனசு. யாராவது ஏழை பொண்ணு கல்யாணம் பண்ணோம்னு கேட்டா ஒரு மாசம் ராமாயணம் சொல்லிட்டு இருப்பார், ரெண்டு நாள்ல பட்டாபிஷம் நடக்கிறது வாங்குவோம் அப்படிம்பார். பட்டாபிஷத்தனைக்கு அவருக்கு யாரு என்ன சம்மானம் பண்ணோம் என்னன்னு பார்க்க மாட்டார், மேல் வேஷ்டியை விரிச்சுங்கோம்பர் அப்படியே தூக்கி போட்டுட்டு கை வீசிட்டு போயிடுவார் அதுக்கு. இந்த மாதிரி யாருக்காவது மனசு வருமா? அவ என்ன பெரியவாளன்னா நம்ம அவள்கிட்ட இருக்கக்கூடிய பாசிட்டிவ்ஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்காக சொல்றேன் இதெல்லாம். ஏதோ ஏகோகி தோஷோ குணசன்னிபாத்தே நிமஜ்ஜதி இந்தோகோ கிரணேஷ்வி வாங்கஹான்னு காளிதாசன் சொன்ன மாதிரி கோபங்கிறது ஒன்னே ஒன்றும் அவர் மனுஷ லோகத்தில் இருக்கணுங்கிறதுக்காக ஏதோ ஒரு வச்சிருக்கார் சுவாமி, அப்படி வச்சிருக்கார் அவ்வளவுதான். பாக்கி எல்லாம் ரொம்ப வசந்த குணங்கள் தானே நம்மகிட்ட. அவர்கிட்ட இந்த கோபம் மாத்திரம் இருக்கு, வேற வித்வத்தோ உபாசனையோ வேற ஒன்றும் இல்லையே. நாம போய் சொல்லாமோ பெரியவாளை போய் இது குறை சொல்லலாமோ? அவ ரொம்ப அழகா வியாக்கியானம் பண்ணிருக்கா இந்த சர்க்கத்துக்கு. மம் திருஷ்டுவானாகமாசோரு குஹமானாஸ்தனோதரம் அதர்ஷனமிவாத்மானம் பயான்நேதும் துவமிச்சசி. இதுக்கு வெளிப்படையான அர்த்தம் ஒரே வரியில சொல்லுறேன், எல்லா ஸ்லோகங்களுக்கும் அப்படிதான். சூக்மார்த்தம் தான் கொஞ்சம் விஸ்தாரமா பார்க்கணும். என்னை பார்த்த உடனே உன் சரீரத்தை மறைச்சுன்னு இருக்கியே அப்படின்னு கேட்கிறார் ராவணன். சூக்மார்த்தம் என்னன்னா, அம்மா நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் எத்தனையோ லட்சக்கணக்கான வருஷங்கள் 3 கோடி வருஷங்கள் வாழ்ந்தாச்சு, 3 கோடி வாழ்நாள்னு கம்பர் சொல்லிருக்கார். 3 கோடி வருஷமாம் ராவணனுடைய ஆயுஷ்காலம், 3 கோடி வாழ்நாளும் முகன்றுடைய பெருந்தவம்னு யுத்தகாண்டத்துல ஒரு பாட்டு வருது. கோடிக்கணக்கான வருஷங்கள் வாழ்ந்தாச்சு, ஒரு நாள் இந்த சரீரம் கீழே சாய போறது, மறுபடியும் ஒரு ஜென்மா வராம இருக்கணும்னா முதல் ஒரு 10 மாச காலம் ஒரு தாயாருடைய கர்ப்பத்துல வாசம் பண்ணேன், கடைசி 10 மாசம் வாழ்நாள்ல ஜெகன்மாதாவா இருக்கக்கூடிய உன் திருவடியில வாசம் பண்ணுங்கிறதுக்காக உன்னை கொண்டு வச்சிருக்கேனம்மா. மாஹம் திருஷ்டுவா நாகநாசோரு, இந்த நாகநாசோருங்கிறதுக்கு ரொம்ப அழகா வியாக்கியானம் பண்ணிருக்க. இந்த கதை தேஜு சாஸ்திரம் எழுதியிருக்க, ராமாயணத்துல வால்மீகி சொன்னதாக தெரியல, வேற ஏதாவது கிரந்தத்துல இருக்கும். ஒரு சமயம் துர்வாச மகர்ஷி அம்பாளை தரிசனம் பண்ணதுக்காக போனார் மகாகைலாசத்துக்கு. அவர் பெரிய அம்பாள் பக்தரோனும் குரோத பட்டாரகர்னு பேர். துர்வாசருக்கு 3 பட்டாரகர், பரமேஸ்வரன் முதல் பட்டாரகர், குரோத பட்டாரகர் துர்வாசர், சிங்கார பட்டாரகர் காளிதாசன். 3 பேரும் அம்பாள்கிட்ட ரொம்ப ஈடுபாடு. அம்பாளுக்கு மாதுளம்பழம்னா ரொம்ப பிடிக்கும். அந்த மாதுளையுடைய புஷ்பத்தை போல காந்தியோட இருக்கலாம். தாடி மீ குசும பிரபாயி நமஹா, இப்படி எல்லாம் நாமாக்கள்லாம் இருக்கு. தாடிமி பதம்ங்கிறது தான் இந்த மாதுளம்பழம், பெரிஷ ஒரு மாதுளம்பழம். அதை எடுத்துன்னு போனார், அம்பாளுக்கு சமர்ப்பணம் பண்ணார், தரிசனம் பண்ணார், திரும்பி போயிட்டார். துர்வாசர் இருக்கிறது ஒரு பழம்,
குழந்தைகளும் ரெண்டு பேர் இருக்கா, கணபதியும் குகன் ரெண்டு பேரும் இருக்கா. குழந்தைகளுக்கு பொதுவாகவே லட்டுவாக இருக்கட்டும், பழமாக இருக்கட்டும், எல்லாம் முழுசாக வேணுங்கிற ஒரு சென்டிமெண்ட் ஒன்று இருக்குமோ. அதனால என்ன பண்ணிருக்க, நம்பாள் யார் முதல்ல உலகத்தை பிரதட்சிணம் பண்ணிட்டு வரையளோ அவளுக்கு இந்த பழத்தை கொடுக்குறேன்னா. உடனே முருகன் மயில் வாகனத்தில் ஏறி கிடுகிடுன்னு கிளம்பிவிட்டார். பிள்ளையார் போட்டி போட முடியாது, சரீரமும் ஸ்தூலம், வாகனமும் சின்ன மூஞ்சோ, இது போய் கம்பீட் பண்ணக்கூடிய ஒரு கம்பேரபிள் பேசிஸே இல்லையா. இருந்தாலும் மகா புத்திமா பார்வதி பரமேஸ்வரால் ரெண்டு பேரையும் பிரதட்சிணம் பண்ணி நமஸ்காரம் பண்ணி உலகம் முழுக்க உங்களுக்குள்ள அடக்கம் பிரதட்சிணம் பண்ணே முடிஞ்சு போயிடுதுனா. உடனே பழத்தை இதை மறுக்கவே முடியல அம்பாளால், பழத்தை கொடுத்தால் சாப்பிட்டுட்டு ஜம்னு ஏப்பம் விட்டுட்டு உட்காந்துட்டு இருக்க. உலகம் முழுக்க மயில் வாகனத்தில் சுத்திட்டு வேர்க்க விறுவிற்க வந்தா பழம் நமக்கு தான் கிடைக்க போகுதுன்னு முருகன் வந்தா வாசல்ல உட்காந்துட்டு இருக்கார். கைலாசத்துக்கு வாசல்ல சொப்பைய தடவிண்டி ஏப்பம் விட்டுட்டு உட்காந்துட்டு இருக்கார் அண்ணா. அம்மா என்ன பண்ணா, நீ உலகம் முழுக்க சுத்திட்டு வரேன்னு சொல்ற, ஒரு இடம் பாக்கி இல்லாம சுத்தினியான்னு தெரியாது. உங்க அண்ணா உங்க அப்பாவையும் என்னையும் சேர்த்து பிரதட்சிணம் பண்ணிவிட்டார், அதனால பழத்தை கொடுத்துட்டேன்னு வேற சொன்ன. இவ்வளவு சிரமப்பட்டு ஒரு பழம் கூட கிடைக்கலையே அப்படின்னு வருத்தத்தில் அழுது கொடுத்து குழந்தை முருகன். உடனே அம்பாள் பரம கருணாஸ்வரூபிணியோனும் மடியில உட்காட்டி வச்சுட்டு பால் குடிச்சாள். அவ ஸ்தனத்துல நேரடியா பானம் பண்ணவா யாரும் கிடையாது. முருகப்பெருமான் தோன்றின பொழுது, குமார சம்பவம் ஏற்பட்ட பொழுது கூட தன் ஸ்தனத்திலேருந்து சுரக்கக்கூடிய பாலை ஸ்வர்ண பாத்திரத்துல தேக்கி வச்சு முருகனுக்கு கொடுத்தாருன்னா இருக்கு ஸ்காந்தத்துல. ஆனா இந்த சந்தர்ப்பத்துல நேரடியா ஸ்தன்யபானம் பண்ணி வச்சிருக்க. யாருமே நேரடியா ஸ்தனத்துல பானம் பண்ணவா கிடையாதுங்கிறதுதான் பொது விதி. அதனாலதான் திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அம்பாளுக்கு சம்ஸ்கிருதத்துல அபீத குச்சாம்பாள் என்றும் தமிழ்ல உண்ணாமுலையம்மன் என்றும் தமிழ்ல பேரு. ஸ்தன்யபானம் பண்ணி வைக்கிறோது ஒரு ஸ்தனத்துல பானம் பண்ணிட்டு இருக்கார் முருகன், இன்னொரு ஸ்தனத்துல தான் பானம் பண்ணம்னு பிள்ளையார் வந்தாராம். அம்பாள் பார்த்தாள், அவன் பாவம் ஊரெல்லாம் சுத்திட்டு வந்திருக்கான், பசியோடு வந்திருக்கான், அவனுக்கு பால் கொடுக்குறேன், நீ இப்பதான் பெரிய பழமா சாப்பிட்ருக்கே, உனக்கு இப்ப கொடுக்க மாட்டேன் அப்படின்னு விட்டா. கோவம் வந்துடுச்சு. ஒரு குழந்தை அம்மாட்ட வந்து பால் கேட்டு இல்லேன்னு சொல்றாளே அம்மா அப்படின்னு கோச்சின்னு நேரம் மாமாவுடைய கிரகத்துக்கு வந்துட்டார். மாமா யார், மகாவிஷ்ணு. அங்க விஷ்ணுவுக்கும் மகாலட்சுமிக்கும் டைரக்டா ஒரு குழந்தை கிடையாது. என்ன யோஜனை பண்ணிட்டு பாத்துக்கணும், விஷ்ணுவுடைய நாபி கமலத்திலேருந்து வந்தவர் தான் பிரம்மா, விஷ்ணுவுடைய மனசுலேருந்து வந்தவன் மன்மதன். ஆனா நேரடியா லட்சுமியுடைய கர்ப்பத்துல பிறந்த குழந்தை கிடையாது. அதனால மகாலட்சுமிக்கு புத்திர நாட்டமா ஒரு வாஞ்சை, இந்த மருமான்ட புத்திர நாட்டமா ஒரு வாஞ்சை. ஒரு நாளைக்கு இந்த குழந்தைய சாதாரணமாவே சின்ன குழந்தைகள்லாம் கொழுக்கு முழுக்குன்னு இருந்தா எல்லாருக்குமே கொஞ்சம் பிடிக்கும். இது பிள்ளையாருன்னு சொன்னா நல்லா கொழுக்கு முழுக்கு நல்லா ஜம்முன்னு இருக்காரு, வாரி அணைச்சிக்கணும்னு தோணும். அந்த குழந்தைய பார்த்தா வாரி அணைச்சிக்கணும்னு தோணும். மடியில் தூக்கி உட்காந்து வச்சுருக்காள் மகாலட்சுமி. அந்த சமயத்துல வாசல்ல இருக்கக்கூடிய காவலர்கள் ஜெய விஜயர்கள் திரும்பி பார்த்துட்டா இந்த அபூர்வமான கோலத்தை, மகாலட்சுமியுடைய மடியில பிள்ளையார் உட்கார்ந்து இருக்கக்கூடிய கோலத்தை பார்த்துட்டா. அப்ப எப்படி இருக்க மகாலட்சுமி, எப்படி இருக்கா, நாக இவ நாசகா நாகநாசகா, யானைய போல மூக்க உடையவர் தும்பிக்கை உடையவர் நாகநாசகா. நாகநாசகா ஊர்வவு எஸ்யாகா சா நாகநாசோரு தஸ்ய சம்புத்திகி நாகநாசோரு. ஊருனா தொடை. இந்த யானை முகத்தானா இருக்கக்கூடிய பிள்ளையார் யாருடைய தொடையில உட்கார்ந்து இருக்காரோ அப்பேற்பட்ட மகாலட்சுமின்னு அர்த்தம். அந்த ஜெய விஜயர்கள் தான் சனகாதிகளுடைய சாபத்தால இரண்டாவது ஜென்மாவில ராவண கும்பகர்ணா வந்திருக்கார். அன்னைக்கு வைகுண்டத்துல நான் ஜெய விஜயர்கள் ஒருவனா இருந்து பார்த்தேனே, மகாலட்சுமியா இருக்கக்கூடிய உங்கள் மடியில் பிள்ளையார உட்காந்து வச்சுன்னு காட்சி எடுத்தாலே அந்த மகாலட்சுமி தான் சீதையா வந்திருக்கேள். மாம் திருஷ்டுவா நாகநாசோரு கூகமானோதரம் அதர்ஷனமிவாத்மானம் பயான்னே தும் துவமிச்சசிஹி. என்னை பார்த்த உடனே உங்க சரீரத்தை மறைச்சுக்கிறீளே, நீங்களா உங்களுடைய ரூபத்தை காட்டி கொடுக்கலேனா நாங்களா பார்க்க முடியுமா, அம்பாளா பார்த்து அவள் ரூபத்தை காட்டி கொடுக்கலனா நாமா நினைச்சா பார்க்க முடியுமா. அதனாலதான் அம்பாளுடைய நாமாக்கள்ல அதிர்ஷ்யா திருஷ்யரகிதா விஜயாத்ரி வேத்ய வர்ஜிதா. அதிர்ஷ்யா திருஷ்யரகிதா, கண்ணுக்கு தெரியாமல் இருப்பள். அவளா காட்டி கொடுத்தாலுடைய நாம போய் அவளை பார்க்க முடியாது. அது மாத்திரம் இல்லை,
காமயே த்வாம் விஷாலாக்ஷி பகுமன்யஸ்வமாம் பிரியே சர்வாங்க குணசம்பன்னே சர்வலோக மனோகரே. உன்னை நான் பார்த்து ஆசைப்படுறேன், என்னை நீ பகுமானப்படுத்தணும், எல்லாருடைய மனசையும் கவரக்கூடிய வள்ளி. இதான் வெளிப்படையான அர்த்தம். இந்த சூக்ஷ்மார்த்தத்தை பார்த்தா ரொம்ப அற்புதமா இருக்கும். விஷாலாட்சின்னு கூப்பிட்டாள். ஏன்னா இல்ல என்ன வேடிக்கைனாக்க, லோக மாதாவா இருக்கக்கூடிய அம்பாள், ஜெகன் மாதாவா இருக்கக்கூடிய அம்பாள விஷாலாட்சி விராகினின்னு சொல்றது. சஹஸ்நாமத்தை சொல்ற போது விஸ்வமாதா ஜெகத்தாத்ரி விஷாலாட்சி விராகினி. விஸ்வமாதான்னு சொல்லி ஜெகத்தாத்ரின்னு சொல்லுவானே, ஒரே அர்த்தம் தானே. தாத்ரின்னு சொன்னாக்க ஷீ நீட் நாட் பி யுவர் பயாலாஜிக்கல் மதர். தாத்ரிங்கிற சப்தத்துக்கு வெட் நர்ஸ்ன்னு சொல்றது இங்கிலீஷ்ல. அதாவது சில தாயார்களுக்கு கான்ஸ்டிடியூஷன் முடிவாது அதிகமாக பால் சுரக்கலை, அந்த குழந்தைக்கு பால் கொடுக்கணும். அந்த காலத்தில் இந்த ஆர்டிஃபிஷியலாக இருக்கக்கூடிய ஃபுட்டெல்லாம் கிடையாது, சிந்தடிக் ஃபுட்டெல்லாம் கிடையாது, தாய்ப்பால் தான் குழந்தைகளுக்கு. அதனால இன்னொரு அம்மாவுக்கு நிறைய சுரக்கிறது, அந்த பாலை குடிக்கிறதுக்கு குழந்தைக்கு அவ்வளோ கெப்பாசிட்டி இல்லை. அந்த மாதிரி இருக்கிறவ என்ன பண்ணுவோம், எக்ஸ்ட்ராவாக தனக்கு சுரக்கக்கூடிய பாலை வேற யாரோ பெற்ற குழந்தைக்கு பால் கொடுக்குறா. அவள் வந்து குழந்தையும் பார்த்துப்ப, குழந்தைக்கு பெஸ்டாக பாலும் கொடுப்பள். அப்படி இருக்கக்கூடியவளுக்கு தான் தாத்ரின்னு பேர். அதனால விஸ்வமாதா மாதாங்கிற பதமானது இட் இண்டிகேட்ஸ் ஏ பர்சன் ஹூ பிகெட்ஸ், பெற்றெடுக்கக்கூடியவள்ங்கிற அர்த்தத்தை கொடுக்கும். தாத்ரின்னு சொல்கிற போது இட் இண்டிகேட்ஸ் சம்படி ஹூ நர்ச்சர்ஸ், ஒன் ஹூ இஸ் ஏபிள் டு மேக் எ சைல்டு க்ரோ. அவள் தான் தாத்ரி. விஸ்வமாதா இந்த செட்டில் டிஃபரன்ஸுக்காக தான் விஸ்வமாதா ஜெகத்தாத்ரி விஷாலாட்சி விராகினின்னு இருக்கு. ரொம்ப விசாலமான கண்ணோட காஷி க்ஷேத்திரத்தில் விஷாலாட்சியாக பிரகாசிக்கிற அம்பாளுடைய கண் சம்பந்தப்பட்ட பேர்களே பல க்ஷேத்திரங்களில் விசேஷம். நீலாயதாட்சின்னு சொல்கிறோம், மீனாட்சின்னு சொல்கிறோம். இந்த மீனாட்சிங்கிறது சம்ஸ்கிருதம், அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணி தமிழில் வரும்போது அப்ராமண குடும்பங்களில் பார்த்தேன்னா கயல்விழி அப்படின்னு பேர் வச்சிருப்பா. இந்த கயல்விழிங்கிறது மீனாட்சி, அப்படியே லிட்ரல் டிரான்ஸ்லேஷன் வந்து சான்ஸ்கிரிட். அதனால மீனாட்சின்னு மதுரையில், நீலாயதாட்சின்னு பேர். அது மாதிரி காசியில் விஷாலாட்சி, காஞ்சிபுரத்தில் காமாட்சி, எல்லாமே அக்ஷினா கண்ணுன்னு அர்த்தம். அம்பாளுடைய கண்ணை வர்ணிக்க கூடுதாதான் இந்த பதங்கள்லாம் இருக்குது. இப்போ நமக்கு அம்பாளுடைய மகிமை விஷயம் இல்லை, அதனால இதை டச் பண்ணின்னு தான் போகணும். விஷாலாட்சின்னு சொன்னால் சாட்சாத் அம்பாளை குறிக்கக்கூடிய பதம். ரொம்ப விசாலமான நேத்திரத்தை உடையவள் அம்மா. காமயே த்வாம் விஷாலாட்சி, விஷாலாட்சி மாத்திரமில்லை சர்வாங்க குணசம்பன்னே சர்வலோக மனோகரே. சர்வகுணங்களும் உங்கள்கிட்ட நிரம்பியிருக்கு, எல்லாருடைய மனசையும் கவர்ற சர்வாங்க குணசம்பன்னே சர்வலோக மனோகரே. சர்வலோக மனோகரேனா என்ன அர்த்தம், மன்மதம் எல்லா ஜீவர்களையும் பாதிக்கிறதுக்கு வந்துட்டு இருக்கான். அவனா வரல, அவனுக்கு பகவான் பார்த்து கொடுத்த போர்ட்ஃபோலியோவே அதுதான். எல்லாருடைய மனசுலையும் ஒரு டிஸ்ரப்ஷனை கிரியேட் பண்ணுங்கிறது தான் அவனுக்கு கொடுத்த போர்ட்ஃபோலியோ. அதனால டிஸ்ரப்ஷன்கிற வார்த்தை இட் இஸ் நாட் சம்திங் தட் இஸ் யூனிக் டுடே ஸ்டார்ட் அப்ஸ் டிஸ்ரப்ஷன் தான் இப்போ லேட்டஸ்ட் மேனேஜ்மெண்ட் டெக்னிக்னு சொல்ற. முத முதல்ல டிஸ்ரப்ஷன் ஆரம்பித்தவன் யாருன்னா மனசாந்தியை டிஸ்டர்ப் பண்ணவன் மன்மதன் தான். இது உலகம் ஆரம்பித்த காலத்துலேருந்து இருக்கு, இன்னைக்கு ஒன்றும் புதுசு ஒன்றும் இல்லை. எல்லா தலைவர்களையும் மன்மதன் போய் மனசுடைய சாந்தியை கெடுக்கிறான், டிஸ்டர்ப் பண்ணுறான். அது அம்பாள் போட்ட உத்தரவு தான். ஆனால் இந்த மன்மதன் வரபோது அவன் மனசை ஆக்கிரமணம் பண்ணி விட்டான்னா அப்புறம் மனசுக்கு சாந்தியே இல்லை, மனசு ஒரேடியாக அஜிடேட்டடாக இருக்கு. திருடமொத்தம் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது, திருட்டு பையன் ஜாஸ்தியாக இருந்தால் நாம் என்ன பண்ணுறோம், ஆற்றில் இருக்கக்கூடிய சொர்ண ஆபரணங்கள் வெள்ளி பாத்திரம் ரொம்ப ஹை வேல்யூவாக இருக்கக்கூடிய ஐட்டம்ஸ் எல்லாம் எங்கேயோ ஒரு பேங்க்கில் ஒரு லாக்கர் எடுத்து அந்த லாக்கரில் பூட்டி வைக்கிறோமோன்னு ஆற்றில் வந்து பார்த்தா ஒன்றும் இல்லை, ஏதோ அப்போ அந்த மாதத்துக்கு செலவுக்கு வேணுங்கிற 5000-10000 ஏதோ இருக்குது, அவ்வளோதான், பெருசாக ஒன்றும் இல்லை. பாக்கியெல்லாம் லாக்கரில் கொண்டு வச்சுட்டான், இவனுக்கு ஏமாந்து போக வேண்டியதுதான் திருடம். அந்த மாதிரி மன்மதன் வருவன் உன் மனசு ஆக்கிரமணம் பண்ணும் நினைச்சுன்னு வருவன், அவன் மனசு ஆக்கிரமம் விட்டான்னா உனக்கு நிம்மதி போயிடும் அடியோட. இந்த மனசை எந்த லாக்கரில் கொண்டு போய் வைக்கிறது, மன்மதன்கிற திருடனுக்கு பயந்து எங்கேயாவது ஒரு லாக்கரில் கொண்டு வைக்கலாம்னா அன்ஃபார்ச்சுனேட்லி மனசை அக்செப்ட் பண்ணக்கூடிய லாக்கர் எங்கேயுமே இல்லை. ஃபிசிக்கல் வேர்ல்டில் ஃபெனாமினல் வேர்ல்டில் இல்லை. சொல்லலாம்
உபச்சாரத்துக்கு என் மனசே உங்களுக்கு கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லலாமே தவிர, வாஸ்தவத்தில் நம்ம மனசு நம்மோட தான் இருக்கு. இந்த மனசை ஒரே ஒரு இடத்துல மாத்திரம் டெபாசிட் பண்ண முடியும். இப்போ டிமேட் ஃபார்மேஷன்லாம் வந்தப்புறம், ஃபார்மேட்லாம் வந்தப்புறம் டெபாசிட்டரின்னு ஒரு வார்த்தை சொல்கிறாளோனோ, அங்கே வந்து டிமேட் ஃபார்மில் யூ ஆர் டெபாசிட்டட் வாட் எவர் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் யூ ஹவ் காட், ஸ்டாக்ஸு, ஷேர்ஸு, மியூச்சுவல் ஃபண்ட்ஸு, எதுவாக இருந்தாலும் டிமேட் ஃபார்மில் வைக்கிறியோன்னு டெபாசிட்ரி. அந்த மாதிரி மனசுக்கு டெபாசிட்ரி, வேர் யூ கேன் டெபாசிட் யுவர் மைண்ட், ஒரே ஒரு இடம் தான் இருக்கு, அம்பாளுடைய சரணத்தில் போய் அந்த மனசை அர்ப்பணம் பண்ணிவிட்டா மன்மதன் விருப்பன் அவனுக்கு வேணுங்கிறது மனசு தான். மனசு இல்லைன்னா ஏமாந்து போய் போயிடுவான், ஒன்னை வந்து பாதிக்க மாட்டான். ஹி ஹாஸ் நத்திங் விச் யூ ஈ கேன் ராப் யூ ஆஃப். இதை உங்ககிட்ட வந்து திருடுறதுக்கு ஒன்றும் இல்லைவன், அதனால அவன் திரும்பி போயிடுவான். இந்த மனசு தான் காமன்னு சொல்லக்கூடிய மன்மதனுக்கும் காமாட்சிக்கும் ரெண்டு பேருக்கும் காமனாக இருக்கக்கூடியது இந்த மனசு. அந்த மனசை நீ உங்ககிட்ட வச்சுக்காதே, எங்கிட்ட கொடுத்துடு, அப்போதான் மன்மதன் வந்து உன்னுடைய மனசை கவராமல் இருப்பன்னு இன்டைரக்டாக காட்டுற. இவ்வளவும் இத்தனை நாள் சொன்ன விஷயம் முழுக்க ஒரு வார்த்தை அம்பாள் பேசலை, வாயை திறந்து சொல்லலை. அப்போ நமக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, அவள் கையில் ஒரு கரும்பு வில்லை வச்சுன்னு இருக்கா. அந்த கரும்பு வில்லு என்னன்னா மனசாக இருக்கக்கூடிய கரும்பு வில்லை வச்சுன்னு இருக்கா. மனோ ரூபேக்ஷு கோதண்டாயை நமஹ, பஞ்சதன்மாத்ர சாஜகாயை நமஹ, நிஜாருண பிரபாபூர மஜ்ஜத் பிரம்மாண்ட மண்டலாயை நமஹ. இன்னைக்கு துர்கா பரமேஸ்வரிக்கு ரொம்ப விசேஷமான செவ்வாய்க்கிழமை அமைஞ்சிருக்கு. ஏதோ ரெண்டு மூணு நாம போற போக்கில் நிறுவதை பாசிங் ரெஃபரன்ஸா பார்க்க வேண்டியிருக்கு. இப்படி மனசை எங்கிட்ட கொடுத்துடும், மன்மதன் வந்து உன் மனசை பாதிக்க மாட்டான் அப்படின்னு சொல்ற மாதிரி கரும்பு வித வச்சிருக்காள், காமாட்சி கையில வச்சிருக்காள். நீ எல்லாருடைய மனசையும் கவர்றேனா என்ன அர்த்தம்? மனசுன்னு ஒரு வஸ்து இருக்கிற மட்டும் ஆத்மாவை தெரிஞ்சுக்க முடியல. ஏன்னா ஆத்மா எங்க இருக்கு? எல்லா இடத்துலையும் வியாபிச்சிருந்தாலும் கூட விசேஷமா ஹிருதய குஹர மத்தியன்னு சொன்னா ரமண மகர்ஷி, அந்த இட் இஸ் நாட் தி பிசிக்கல் ஹார்ட், இட் இஸ் தி ஸ்பிரிச்சுவல் ஹார்ட். ஹிருதயங்கிற பதமே ஹிருத்துன்னு சொன்னாலும் ஹிருதயம் தான் அர்த்தம். ஹிருத் அயம், அந்த ஹிருதயம் தான் ஆத்மஸ்வரூபமா இருக்குன்னால தான் ஹிருதயம்னு பதம். ஹிருத் அயம் தான் ஹிருதயம்னு வந்தது. இந்த ஹிருதயத்துல ஒரு கட்டவரல் பரிமாணத்துக்கு உட்கார்ந்துட்டு இருக்கு ஆத்மா. அங்குஷ்டமாத்திர புருஷோங்குஷ்டஞ்ச சமாஸ்ருதா ஈஷஸ்வர்வஸ்ய ஜகத பிரபு பிரீணாதி விஸ்வபுக். இப்படி ஒரு மந்திரம். இன்னொரு மந்திரம், ஹிருதயமா இருக்கக்கூடிய குகையில சத்தியமா ஞானமா அனந்தமா இருக்கக்கூடிய பிரம்மத்தை எவன் ஒருத்தன் தெரிஞ்சுக்கிறானோ அவன் ஆசைகள் எல்லாம் நிறைவேறது அப்படின்னு தைத்திரி உபநிஷத் சொல்றது. சத்தியம் ஞானம் அனந்தம் பிரம்மா யோ வேத நிஹிதம் குஹாயாம் பரமே வ்யோமன் சோஷ்ணுதே சர்வான் காமான் சஹா. இன்னொரு மந்திரம் அதே தைத்திரியத்துல நாலாவது பிரஷ்னத்தை சொல்ற போது, இந்த ஆத்மாவானது ஹிருதய குகையில இருக்கு, அணுவுக்கும் அணுவாக, மகத்துக்கும் மகத்தாக, பெரிசை விட பெரிசா, சின்னதை விட சின்னதாக, அணோரணி ஞான் மகதோ மகீயான் ஆத்மா குஹாயாம் நிகிதோஸ்ய ஜந்தோ தமக்ரதும் பஷ்யதி வீத சோகோ தாது பிரசாத அன்மகிமானமீஷம். இப்படியெல்லாம் பல இடங்கள்ல வேதம் சொல்லிருக்கு. ஒரு சின்ன விஷயம் கிளாரிஃபை பண்ணிட்டு மேல வந்துடுறேன். அங்குஷ்ட மாத்திரமா இருக்குன்னு சொல்லித்தோனோ வேதம். அங்குஷ்டங்கிறது கட்டவரல், கட்டவரல் சைஸுக்கு ஆத்மா இருந்தா ஆத்மாங்கிறது ஆல் பர்வேசிவ், அது இல்லாத இடமே கிடையாது. ஆகாஷபத்து சர்வகதஸ்த நித்யகான்னு கீதையில சொன்னேன். ஒரு ஈ எறும்பு சின்ன கண்ணுக்கு தெரியாத மைக்ரோப்லேருந்து ஆரம்பிச்சு யானை திமிங்கலம் பரியந்தும் பிரம்மாண்டமா இருக்கக்கூடிய பிராணிகள் எல்லா வஸ்துக்கள்லையும் ஒரே ஆத்மா தான் இருக்கு. யானே திமிங்கலம்னா ஒரு கட்டவரல், ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, உள்ள இருந்துள்ளோம். ஒரு எறும்புக்குள்ள கட்டவரல் சைஸுக்கு எப்படி ஆத்மா இருக்கும்? ஒரு கிருமியுடைய சரீரத்துக்குள்ள, ஒரு புழுவுடைய சரீரத்துக்குள்ள கட்டவரல் சைஸுக்கு எப்படி இருக்க முடியும்? இந்த கட்டவரலையும் ஒரு 100 புழு அடங்கி போயிடுமே, அதனால எப்படி இருக்க முடியும் அப்படின்னா, தட் இஸ் நாட் தி வே தி சென்டென்ஸ் ஹஸ் டு பி கன்ஸ்ட்ரூட். ஒரு மனுஷனுடைய சரீரத்தில் இந்த கட்டவரல் என்ன ப்ரொபோர்ஷனோ, என்ன பரிமாணமோ,
அந்த பரிமாணத்துல அந்தந்த சரீரத்துக்குள்ள அந்த ப்ரொபோர்ஷன்ல இருக்குன்னு அர்த்தம். அதனால அங்குஷ்ட மாத்திர புருஷ அங்குஷ்டஞ்ச சமாஷ்டகான வேதம் சொல்றது. இப்படி எல்லா இடத்துலையும் உள்ள இருக்கு ஆத்மா. மனசு, மனசு எங்க இருக்குன்னா மனசறிஞ்சு சொல்றேன்னு நெஞ்ச தொட்டு சொல்றோம். எந்த ஹிருதயத்தில் ஆத்மா விசேஷமா இருக்கோ அதே ஹிருதயத்தில் தான் மனசும் இருக்கு. ஒரு ஒரு அக்ரானிம் ஒன்று உண்டு, லிஃபோ. இன்வென்ட்ரி மேனேஜ்மெண்ட்ல இருக்கிற வழக்கு நன்னா தெரியும். லிஃபோனா லாஸ்ட் இன் ஃபர்ஸ்ட் அவுட். இந்த பை இருக்கு, இந்த புஸ்தகத்தை வைக்கிறேன், இதுக்கு மேல ஒண்ணு வச்சேனாக்க, ஏதோ ஒரு ஒரு வஸ்து வைக்கிறேன், பிரசாதம் கொடுத்தா ஏதோ வச்சிருந்தேனாக்க, பின்னாடி எதை வச்சேனோ அதான் முதல்ல எடுக்கிற போது அதான் வரும் இல்லையா. இந்த மாத்திரையே ஒரு டப்பால அஞ்சாறு வஸ்துக்கள் வச்சிருந்தா மேல இருக்கக்கூடிய வஸ்து கடைசியில வச்ச வஸ்து தான் முதல்ல வெளியில வரும். அதான் லாஸ்ட் இன் ஃபர்ஸ்ட் அவுட்னு சொல்றது. அது மாதிரி மனசு பின்னாடி வந்தது, ஆத்மா அனாதியா இருக்கக்கூடியது, மனசு நடுவாந்தரத்துல அவித்தியால வந்தது. பின்னாடி வந்த மனசு தான் முதல்ல விலகணும். மனசுங்கிற ஒரு தர ஆத்மாவை மறைச்சுன்னு இருக்கு. மனசுங்கிறது அது ஒரு ஸ்கிரீன் ஆட்டமா, இட் ஹைட்ஸ் யுவர் ஓன் ரியல் செல்ஃப் ஃப்ரம் யுவர் செல்ஃப். ஒரு தரையில மூணு விதம் உண்டு. எலிமெண்ட்ரி சயின்ஸ், யூ கேன் ஹாவ் ஓபேக் ஸ்கிரீன், யூ கேன் ஹாவ் அ டிரான்ஸ்லூசன்ட் ஸ்கிரீன், யூ கேன் ஆல்சோ ஹாவ் அ டிரான்ஸ்பரண்ட் ஸ்கிரீன். முதல்ல ஒபேக்கா இருக்கு இந்த மனசு, ஒபேக்கா இருக்கிறத டிரான்ஸ்லூசண்டா பண்ணணும். டிரான்ஸ்லூசன்னா கொஞ்சம் லைட் பாஸ் பண்ணுறது, லைட்டே பாஸ் பண்ணாமல் இருந்தால் ஒபேக். லைட் நன்னா பாஸ் பண்ணக்கூடியதாக இருந்தால் டிரான்ஸ்பரண்ட். பின்னாடி அந்த திரைக்கு பின்னாடி என்ன இருக்குங்கிறது நன்னா தெரியும். ஆனால் திரை இருக்கிறதுனால பின்னாடி இருக்கக்கூடிய வஸ்து நீ அக்சஸ் பண்ண முடியாது, பார்க்கலாமே தவிர தொட முடியாது, அனுபவிக்க முடியாது. இது எப்படின்னா இந்த மிட்டாய் கடையில் அந்த கண்ணாடியால் அலங்காரம் பண்ணி இருக்கக்கூடிய அந்த ஷோகேஸில் வச்சிருக்கக்கூடிய மிட்டாய் ஆட்டமா நன்னா கண்ணுக்கு தெரியும் அந்த மிட்டாய் ரோடில் நடந்து போனேன்னா. ஆனால் அதுலேருந்து எடுத்து வாயில் ஒன்று போட்டுக்க முடியாது, ஏன்னா ஓப்பனிங் அந்த சைடில் அவன் பக்கத்தில் வச்சுட்டு இருக்கான். ரோட் சைடில் ஓப்பனிங் வச்சா எல்லாரும் எடுத்து திருந்து போயிட்டே இருப்போம், அவன் ஒன்றும் கொடுத்து அவன் தொழிலே நடத்த முடியாது. அதனால இது க்ளோஸ்டாக தான் இருக்குது, ஆனால் டிரான்ஸ்பரண்ட் கிளாஸாக இருக்குது. அந்த மாதிரி மனசை ஒபேக்காக இருக்கக்கூடிய மனசை டிரான்ஸ்லூசண்ட்டாக பண்ணணும், டிரான்ஸ்லூசண்ட்டாக இருக்கக்கூடிய டிரான்ஸ்பரண்ட்டாக பண்ணணும். டிரான்ஸ்பரண்ட்டுன்னு உள்ள ஒன்று வச்சு வெளியில் ஒன்று பேசாமல் ஒளிவு மறைவு இல்லாமல் இருக்கக்கூடியதாலே டிரான்ஸ்பரன்சின்னு சொல்கிறோம். கடைசி ஸ்டேஜில் என்னாகும், அந்த மனசுங்கிற திரையை அவள் தான் போட்டிருக்க, அம்பா தான் போட்டிருக்க, அந்த அம்பாலே உருவிடுவள் அந்த திரையை. உருவின உடனே அந்த ஆத்மா அப்படியே தன்னுடைய ஜோதி ஸ்வரூபமா பிரகாசிக்கிறது. அதனால பிரயத்னம் முழுக்க ஆத்மாவை பார்க்கறதுக்கு இல்ல, மனசுங்கிற திரையை விளக்கிறதுக்கு தான் பிரயத்னம், அதான் சாதனை. இந்த மனசு அவதானே விளக்கணும், அவதானே போட்ட அவதான் மனசா இருக்கா. மனஸ்தும் வியோமத்துவம் மருதசி மருத்சாரதி ரசின்னு சௌந்தரமதுரையில ஒரு ஸ்லோகம் சொன்ன, அவளே மனசா இருக்க, அவதான் மனசை ஏற்படுத்தியிருக்க. அந்த மனசுங்கிற திரையை இப்ப ஆச்சாரியால் பூஜை பண்றானாக்க நைவேத்திய காலத்துல திரையை போட்டு விடுறா. நைவேத்தியம் முடிஞ்சு கல்பூராதி சமயத்துல மறுபடியும் திரையை விளக்கினாதான் பக்தர்கள்னா அந்த தீபாராதனையை தரிசனம் பண்ண முடியும். நாம போய் நாயை எடுத்து நீ பெரியவா ரொம்ப நாளைக்கு பூஜை பண்ணிருக்காளே, நாம போய் கிடுகிடும் திரையை விளக்க முடியாது. எந்த சமயத்துல விளக்கலாம்னு அதுக்குன்னு கைங்கரியம் பண்ற வாசல் பேர் இருக்கா, அவளுக்குதான் தெரியும் எந்த சமயத்துல விளக்கினா கரெக்டா இருக்குன்னு. அந்த மாதிரி திரையை யார் போட்டாலும் அவாதானே விளக்கணும். பகவான் தான் இந்த மனசுங்கிற திரையை வச்சிருக்கான், அந்த திரையை அவன் விளக்கினா ஆத்மா பிரகாசிக்கும். மனசை திருடுறாள் அம்பாள்னா என்ன அர்த்தம்? இத்தனை விஷயங்களையும் மனசுல வச்சுண்டு இந்த வார்த்தையை பாருங்கோ. மனசை திருடுறாள்னா மனசுங்கிற திரையை திருடின உடனே ஆத்மாவை காட்டி கொடுக்குறாள்னு அர்த்தம். ஆத்மாவை காட்டி கொடுக்கக்கூடிய அம்பாள் தான் அவள் தான் ஞானதா ஞான விக்கிரகா, ஞானத்தை கொடுக்கக்கூடியவளா இருக்கக்கூடியவள். ஞானம்தான் ஆத்மா, ஆத்மாவை காட்டி கொடுக்கக்கூடியவளா இருக்கக்கூடியவள். அதனால்தான் முக்திதா இப்படி எல்லாம் இருக்கு. அம்பாளுடைய நாமாக்கள்ல முகுந்தா முக்தி நிலையா மூல விக்கிரக ரூபிணி இப்படி எல்லாம் இருக்கு. அவ மோட்சத்தை கொடுக்கக்கூடிய அம்பாளாக இருக்க. நீ அந்த திரைய நீதாம்மா விளக்கணும். சர்வாங்க குண சம்பந்தே சர்வலோக மனோகரே, மூணு பதங்கள் ஆச்சு. விஷாலாட்சின்னு ஒரு பதம், சர்வாங்க குண சம்பந்தே சர்வலோக மனோகரே, மூணு பதங்கள் ஆச்சு. இந்த காமையேன்னு ஒரு வார்த்தை இடிக்கிறதே அது எப்படி அர்த்தம் பண்ணுவேன்? காமையேனா ஆசைப்படுறேன்னு அர்த்தம். அம்பாள்கிட்ட போய் நான் ஆசைப்படுறேன் ஒன்னு அப்படின்னு சொல்ல முடியுமா? அம்பாளா பார்த்தா அப்ப என்ன பண்ணும்? அந்த வார்த்தையை ரெண்டா பிரிக்கணும். காம் அயே துவாம் விஷாலாட்சி,
நீ எனக்கு அனுகிரகம் பண்ண மாட்டேன்னு சொல்லிவிட்டா நான் வேற யார்த்தமா போவேன், எனக்கு வேற ஏது புகலிடம். ஒரு ஸ்லோகம் ஒன்று உண்டு, பூமியில நடந்து போற பொழுது தடிக்கு கீழே விழுந்துட்டான், பூமி தடிக்கிறதுன்னு சொல்றோம், பூமி ஒன்றும் தடுக்கல, அது ஜடவஸ்து அப்படியே இருக்கு, நீ தான் பூமியை எடறினே தடிக்கு விழுந்த, நீ அபச்சாரம் பண்ணிருக்கே பூமாதேவிக்கு, பூமாதேவி தாயார், ஆகாசம் பிதா. இது பல இடங்கள்ல வேதத்துல பிருத்திவி மாதா தேவ் பிதா இப்படி பல இடத்துல வேதத்துல வருது. தாயாருக்கு அபச்சாரம் பண்ணி எடறினே கீழே விழுந்துட்டேன், எந்த அம்மாவுக்கு அபச்சாரம் பண்ணியோ அந்த அம்மாவையே பூமாதேவியையே பிடிச்சுன்னு தான் எந்திரிக்க வேண்டியிருக்கு. அந்த மாதிரி அம்பாளுக்கு அபச்சாரம் பண்ணவனுக்கு அம்பாள் தான் கத்தின்னு ஒரு ஸ்லோகம் இருக்கு. பூமோ ஸ்கலித பாதானாம் பூமிரேவ வலம்பனம் த்வயி ஜாதா பராதானாம் த்வமேவ சரணம் சிவே. இப்படி நீ எனக்கு அனுகிரகம் பண்ண மாட்டேன்னு சொன்னா நான் வேற யாத்திரை போவேன், எனக்கு வேற புகலிடம் எது? காம் அஜே த்வம் விஷாலாட்சி பகுமன்யஸ்வமாம் பிரிய, என்ன பகுமானப்படுத்தணும்னு இருக்க, அங்க என்ன பண்ணும், மாமுக்கு அப்புறம் ஒரு கமா போட்டுக்கணும், பகுமன்யஸ்வமாம் பிரியே. பிரியேன்னு சீதையை பார்த்து சொன்னதாக எடுத்துக்கப்படாது அந்த சம்போதனத்தை. பக்கத்துல மந்தோதரி வந்தாள்னு இல்லை, அந்த அந்த சர்க்கத்துல தானியமாலினின்னு இன்னொரு பத்னி வந்ததாக இருக்கு. அந்த தானியமாலினிங்கிற பத்னியை பார்த்து, ஹே தானியமாலினி பிரியே, இமாம் மாம் மகாலட்சுமி ரூபிணியும் சீதாம் பகுமன்யஸ்வ, நான் மாத்திரம் இந்த சீதையை ஆராதிச்சா போறாது, பகுமானப்படுத்தினா போறாது, நீ தர்மபத்னியா இருந்து என்னோட சேர்ந்து நீ சேர்த்து ஆராதிக்கணும். பகுமன்யஸ்வமாம் பிரியே சர்வாங்க குண சம்பன்னே சர்வலோக மனோகரே. மேல சொல்ற, நீ போட்ட கோட பிரம்மா கூட தாண்ட முடியுமா, மீள முடியுமா? துவாம் சமாசாத்ய வைதேகிம் ரூப யௌவனசாலினீம் கப்புமான் அதிபர்த்தேதா சாட்சாதபி பிதாமகா. இது வெளிப்படையான அர்த்தம். வாஸ்தவத்துல நீ பரதேவதை, நீ ஒரு புருவத்தை அசைச்சா அந்த அசைவுக்கு என்ன அர்த்தம்னு யூகத்தால தெரிஞ்சுண்டு பிரம்மா சிருஷ்டி பண்றார், விஷ்ணு ரட்சிக்கிறார், ருத்ரன் சம்ஹாரம் பண்றார், ஈஸ்வரன் மறைக்கிறார், திரோதானம் என்ற காரியத்தை பண்ற, சதாசிவன் மறைச்ச வஸ்துவை காட்டி கொடுத்து அனுகிரகம் பண்ணுற. இவ்வளவுக்கும் காரணம் என்னன்னாக்க, ஒரே ஒரு க்ஷணம் அம்பாளுடைய புருவம் அப்படி லேசா அசைஞ்சுதான். அஞ்சாறு நாமாக்கள் லலிதா சஸ்தானத்துல, அவதான் பிரம்மாவா இருந்து சிருஷ்டி பண்றாள், அவதான் கோவிந்தனா இருந்து ரட்சிக்கிறாள், அவதான் ருத்ரனா இருந்து அழிக்கிறாள், அவள் தான் ஈஸ்வரனா இருந்து மறைக்கிறாள், அவள் தான் சதாசிவ சுரூபிணியா இருந்து அனுகிரகம் பண்றாள். அஞ்சு காரியங்களையும் ஈடுபட்டு இருக்கக்கூடியவள் தான். இப்படி வரிசையா நாமக்கள் தான் வருது. சிருஷ்டிகர்த்ரி பிரம்மரூபா கோத்ரி கோவிந்த ரூபிணி சம்ஹாரிணி ருத்ரரூபா திரோதான கரீஸ்வரி சதாசிவ அனுகிரகதா பஞ்சகிருத்திய பராயணா. இத்தனை நாமாக்களுடைய சாரத்தை ஒரு ஸ்லோகத்தை பகவத்பாதா சொன்ன, அம்மா ஒரு ஒரு க்ஷணகாலம் உன்னுடைய புருவ நெரிசல்லேருந்து நீ என்ன உத்தரவு போடுறேங்கிறது யூகத்தால தெரிஞ்சுட்டு பிரம்மா சிருஷ்டிக்கிறார், விஷ்ணு ரட்சிக்கிறார், ருத்ரன் அழிக்கிறார், இந்த திரோதானம்னு மறைக்கக்கூடிய காரியத்தை ஈஸ்வரன் செய்கிறார், சதாசிவன் அனுகிரகம் பண்ணி உன் சுரூபத்தையே காட்டி கொடுத்து விடுறார். இவ்வளவுக்கும் காரணம் என்னன்னாக்க, ஸ்லோகம் ஆரம்பம், ஜகத்சூதே தாத்தா ஹரிரவதி ருத்ரஹா, ருத்ரன் அழிக்கிறார், க்ஷபயதி அப்படின்னு இருக்கு ஸ்லோகத்துல, ஜகத்சூதே தாத்தா ஹரிரவதி ருத்ரஹா க்ஷபயதே திரஸ்குர்வன் ஏதத் ஸ்வமபி வபுஹு ஈஷஹா திரயதி சதாபூர்வ சர்வம் ததிதம் அனுகிருண்ணாதி ச சிவஹ தொதாக்யாம் ஆலம்பிய க்ஷணச்சரித்தையோகோ ப்ரூதத்திகையோகோ. அதனால நீ போட்ட கூட பிரம்மா தேவர்கள் கூட மீற முடியாதே. கப்புமான் அதிபர்த்தேதா சாட்சாதபி பிதாமகா யத்யத் பஷ்யாமி தே காத்திரம் ஷிஹிதாம்சு சத்ருஷானனே.
தஸ்மின் தஸ்மின் ப்ருதுஷ்ரோணி சக்ஷுர்மமனிபத்யதே. உன்னை பார்க்கிற போது எந்த அவயவத்தை பார்த்தாலும் அந்த அவயத்தை விட்டு கண்ணை எடுக்க முடியல. இதுதான் வெளிப்படையான அர்த்தம். சூக்ஷ்மார்த்தம் என்னன்னா, அம்பாளை பார்த்தவனுக்கு வேற ஒரு விஷயத்தை பார்க்கணும்னு தோணாது. அங்கேயே போய் நிலைச்சு போயிடும் அவனுடைய மனசு, அவனுடைய சிந்தனை எல்லாம் அம்பாள்கிட்ட போய் லயிச்சு போயிடும். எத்யத் பஷ்யாமி தேகாத்திரம் சீதாம்சு சத்ருஷானனே. சீதாம்சுன்னு சந்திரனுக்கு பேர். குளுமையான கிரணங்களை வர்ஷிக்கிறதுனால அந்த சந்திரனை போல முகத்தை உடையவள். அதை பத்தி கீழே ஒரு நாள் சொன்னேன். சந்திரனை போக முகத்தை இருக்கிறதுனாலதான் ராகேந்துவதனா அப்படி எல்லாம் அம்பாளுக்கு நாமாக்கள் தான் இருக்கு. ராகா சசிவதனேன்னு கீர்த்தனைகள் தான் இருக்கு. உன் ரூபத்தை பார்க்கிற பொழுது அதுலேயே மனசு நிற்கிறது, அதை விட்டு விலக முடியல. அப்பை தீட்சுவாளுடைய தம்பி பேரன் இருந்தார், நீலகண்ட தீட்சரன் பேரு. அவர் பெரிய சைல்டு பிராடிஜியவர். 12 வயசுல சம்பூ காவியம் பண்ணவர், நீலகண்ட விஜய சம்பூன்னு பண்ணவர். சின்ன வயசுல அப்பா விளைஞ்சுட்டார். இப்படிதான் இருக்கும், ரொம்ப பெரிய ஒரு வித்வத்து, பெரிய ஒரு கியாதி இருக்கும், சின்ன வயசுல பெரிய அடி வாங்கும்படியா பகவான் வச்சிருவார். ஒரு பக்கத்துல இப்படி பண்ணா ஒரு பக்கத்துல தூக்கி விட்டுருவார் சுவாமி. இது இன்னி மட்டும் சத்தியம், அன்னிலேருந்து இன்னி மட்டும் உலகம் இருக்கிற மட்டும் சத்தியம்தான். சில வருஷங்கள் முன்னாடி கிருஷ்ணகான சபாவில் ஏதோ பிரவச்சனம் பண்ணியிருந்தேன். கிருஷ்ணகான சபா இல்லை, வாணிமஹாலில் பிரவச்சனம் பண்ணியிருந்தேன். அங்கே உபன்யாசம் முடிஞ்ச உடனே ஒரு பேத்திய தாத்தா அழைச்சின்னு வந்தேன். அப்பாவை இழந்துவிட்டேன் இந்த குழந்தை, கேட்கறதுக்கே கஷ்டமாக இருந்து. சின்ன 18-19 வயசு பொண்ணும், தாத்தா அழைச்சின்னு வந்தேன். அவன் ஏதோ ஸ்லோகத்தை சொல்லி நன்னா படிமா க்ஷயமா இருப்பேன். அவள் தாத்தாட்ட சொன்னேன், கவலைப்படாதுங்கோ, தகப்பனால் இல்லாமல் குழந்தை பகவான் ஒரு பக்கத்தில் அடித்தார்னா ஒரு பக்கத்தில் தூக்கி விடுவார். 4 வருஷம் கழித்து வந்து எங்கிட்ட அந்த அதே தாத்தா வந்து எங்கிட்ட சந்தோஷப்பட்டு சொன்னேன், வாஸ்தவம் ஒரு பக்கத்தில் தகப்பனால் இல்லாத குழந்தையா இருக்கேன்னு ரொம்ப வருத்தப்பட்டேனா. ஆனால் எல்லாத்துலேயும் கோல்டு மெடல் வாங்கி பாஸ் பண்ணிவிட்டா. அவள் மேற்கொண்ட கோர்ஸ் முழுக்க சார்ட்டர் அக்கௌண்டன்சியோ ஏதோ படித்தாவ, கோல்டு மெடல் பாஸ் வாங்கி பாஸ் பண்ணிவிட்டா. ஒரு பக்கத்தில் நீங்கள் சொன்னது கரெக்டு, 4 வருஷம் முன்னாடி சொன்னேன், அப்போ தான் அவள் என்டர் பண்ண போகிறா அந்த கோர்ஸில். அவள் ஒரு பக்கத்தில் கீழே இறக்கி விட்டான்னா சுவாமி இன்னொரு பக்கத்தை தூக்கிவிடும். பகவானை போல ஒரு சோஷலிஸ்ட் உலகத்தில் வேற ஒருத்தரும் கிடையாது. அதனால இது வேற யாரோ ஒருத்தர் சொன்னார், அவரை போல ஒரு சோஷலிஸ்ட் கிடையாது. ஒரு பக்கத்தில் தட்டி விட்டால் ஒரு பக்கத்தை தூக்கி விடுவார் சுவாமி. இது நீலகண்டீஸ்வரவாளுக்கு பெரிய ஒரு கியாதிகள்லாம் சின்ன வயசில் கொடுத்த தகப்பனார் இல்லாத குழந்தை. பெரிய தாத்தா அப்பை தீட்சுவாளுடைய பராமரிப்பில் வளர்ந்து வருது இந்த குழந்தை. 72 வயசாயிடுத்து அப்பை தீட்சுவாளுக்கு. 72வது வயசுல சரீரம் தெரியாமல் சிதம்பரத்தில் மறைஞ்ச மகானவர். தன்னுடைய நிர்யாண காலம் வந்து கொடுத்துன்னு தெரிஞ்சுண்டு தன்னுடைய பேரன்களுக்கெல்லாம் சொத்தை பட்வாடா பண்ணி கொடுத்துடணும்னு, தம்பி பேரனுக்கும் ஏதாவது கொடுக்கணும்னு நினச்சி நீலகண்டன். 12 வயசு இப்போ பெரிய தாத்தாவுக்கு 72 வயசு, இவருக்கு 12 வயசு. 12 வயசு குழந்தையாக இருக்கக்கூடிய நீலகண்டனை கூப்பிட்டு உனக்கு என்ன வேணும்னா, தாத்தா ஆசீர்வாதம் இருந்தால் போதும், எனக்கு ஒரு ராஜ்யம் கூட வேண்டாம்னு சொல்லி கொடுத்து அந்த குழந்தை. வளையும் பயிர் முளையில தெரியறது. நீ ராஜ்யம் கூட வேண்டான்னு சொல்லிவிட்ட, தாத்தா ஆசீர்வாதத்தை ஒரு ராஜ்யம் உன்னை தேடி வரும்னு ஆசீர்வாதம் பண்ணேன். ஏதாவது டோக்கனாக உனக்கு ஏதாவது ஒரு ஞாபகார்த்தமாக ஏதாவது ஒன்று இருக்கட்டும், தாத்தாவுடைய சொத்துன்னு இருக்கட்டும். கோஷஸ்தானத்துலேருந்து 2 புஸ்தகம், ஏதாவது 2 புஸ்தகத்தை கொண்டு நான் ஆசீர்வாதம் பண்ணி கொடுக்குறேன்னா அதை பேணி சொல்லுவேன். கோஷஸ்தானங்கிறது லைப்ரரி. ரேண்டமாக 2 புஸ்தகத்தை கொண்டுருக்கு இந்த குழந்தை, 12 வயசு குழந்தை. ஒன்று தேவி மகாத்மியம், ஒன்று ரகுவம்சம். பெரிய கவியாக பிரகாசிக்க போகிறாருங்கிறதுக்கு ஒரு காவியம் ரகுவம்சம் மகாகாவியம். அம்பாள் மீனாட்சி பிரத்யட்சமாக அனுகிரகம் பண்ண போகிறாளுங்கிறதுக்கு அறிகுறியாக தேவி மகாத்மியம். 12 வயசில் இப்படி ஒரு பெரிய அற்புதங்கள்லாம் நடந்திருக்கு. 12 வயசில் நீலகண்ட விஜய சம்பூனும் காவியம் பண்ணியிருக்கார். பரமேஸ்வரன் கண்டத்தில் விஷத்தை தேக்கி வச்சுன்னு அந்த ஒரு சம்பவத்தை வச்சுன்னு ஒரு காவியம் முழுக்க பண்ணியிருக்கார். சில வருஷங்களாச்சு. அவர் 17 வயசாக இருக்கிற போது திருமலை நாயகன் மதுரைக்கு ராஜா இருந்தார். அவருக்கு பிரதான மந்திரியாக நியமனம் செய்யப்பட்டார். எப்படி நியமனம் பண்ணாருங்கிற கதை பின்னாடி சொல்கிறேன். எல்லாத்தையும் இன்றைக்கே சொல்லிட்டாக்க மேற்கொண்டு கதை ஓடணும். ராஜாவுக்கு பிரதான மந்திரியாக இருந்தார் சின்ன வயசில். சுந்தரமூர்த்தி ஆச்சாரின்னு ஒரு ஆச்சாரி, அந்த ஆச்சாரிக்கு பலவிதமான சிற்பங்கள்லாம் பண்ணும்படியான பொறுப்பை ராஜா ஒப்படைச்சு பொது மண்டபம்னு ஒரு மண்டபம் கட்டினார். அதில் மகாராணியுடைய ஒரு விக்கிரகம் இருக்கணும், அது பண்ணணும்னு உத்தரவு இந்த சுந்தரமூர்த்தி ஆச்சாரிக்கு திருமலை நாயகன் ராஜாவுடைய உத்தரவு. இவர் முக்கியமந்திரிங்கிற முறையில் அந்த காரியங்கள்லாம் சரியாக நடக்கிறதான மேல் பார்வை பார்த்துட்டு இருப்பார்.
முக்கியமந்திரியா நியமனமாயி பல வருஷங்களுக்கு அப்புறம் மகாராணியுடைய சிற்பத்தை பண்ண ஆரம்பிச்சார் சிற்பி. தொடப்பக்கத்துல ஒரு சில்லு பேர்ந்து விழுந்துருச்சு, மனசு ரொம்ப ஒடிஞ்சு போயிட்டார். 30-40 வருஷமா அந்த சிற்ப விருத்தியில் இருக்கிறவங்க ஒரு நாள் கூட இப்படி ஆனது கிடையாது மாதிரி ஆயிடுத்துன்னு சொல்லி இன்னொரு கல் எடுத்துன்னு செதுக்க ஆரம்பிச்சார். அதே இடத்துல வரும்போது சில்லு பேர்ந்து விழுந்தது. 3வதா ஒரு கல் எடுத்து ஆரம்பிச்சார், அதே இடம் அந்த தொடையில அதே இடத்துல வரும்போது சில்லு பேர்ந்து விழுந்தது. 3 முறை இப்படி திருப்பி திருப்பி அதே இடத்துல இந்த ஏதோ ஒரு குறை வரதே, ரொம்ப வருத்தப்பட்டு உட்கார்ந்துருக்க நீலகிரி சொல்வாள், பிராதஸ்நானம் சந்தியாவந்தனம் அக்னிஹோத்திரம் ஜபங்கள்லாம் முடிச்சுட்டு ஒரு பார்வை மாத்தியான ஸ்நானத்துக்கு முன்னாடி ஒரு ரவுண்டு பார்க்கறதுக்காக வந்திருக்கார். மதுரை முழுக்க நீலகண்ட தீட்சுவால ஐயான் தான் வழங்கிறது வழக்கம். தஞ்சாவூர் ஜில்லா முழுக்க கோவிந்த தீட்சர் அப்படி ஐயான வழங்குவா. மகாபெரிவாளுடைய பூர்வாசிரம தாயாருடைய பரம்பரையில பல தலைமுறைகளுக்கு முன்னாடி மூதாதையர்கள்ல ஒருவராக இருந்தவர் இந்த கோவிந்த தீட்சர். அவர் ஆரம்பிச்சு வச்சதுதான் 400 வருஷங்கள் முன்னாடி ராஜா பாடசாலான்னு கும்பகோலத்துல இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. 400 வருஷம் முன்னாடி இருந்தவர் அவர் ஐயன் தான் வழங்குவா. அவருடைய பேரால் அவர் ஏற்படுத்தின தர்மங்கள் தான் இன்னைக்கும் ஐயங்குளம் ஐயம்பாக்கியால் ஐயம்பேட்டை இதெல்லாம் ஐயான்னு கோவிந்த தீட்சருடைய பேரோட அசோசியேட் ஆன தர்மங்கள். அவருடைய பேர்ல ஒரு அக்ரஹாரத்தை அமைச்சார் காவேரி தீரத்துல, அதனாலதான் அதுக்கு கோவிந்தபுரம்னு பேரு. பின்னாடி வந்த பகவந்நாம போதேந்திராளங்க ஜீவசமாதி அடைஞ்சதுனால அவருடைய அசோசியேஷன் தான் இன்னைக்கு உலகத்து ரொம்ப பேருக்கு தெரியும். கோவிந்த தீட்சர் அமைச்ச அக்ரஹாரம் ரொம்ப பேருக்கு தெரியாது. அந்த மாதிரி மதுரையில ஐயான்னு சொல்றது நீலகண்ட தீட்சர் வாழ ஆச்சாரிய தீட்சர் வரான்னு தெரிஞ்ச உடனே ஏந்து நமஸ்காரம் பண்ணான். என்ன ஒரு மாதிரி இருக்கே டல்லா இருக்கே என்ன விஷயம்னு கேட்டார். மாதிரி 3 முறை ஆரம்பிச்சே மகாராணியுடைய சிற்பத்தை தொடபாகம் வரும்போது சில்லு பேர்ந்து விழருது, இத்தனை நாள் என்னுடைய அனுபவத்துல ஒரு நாள் கூட இப்படி ஆனது கிடையாது, என்னமோ இன்னைக்கு பேர்ந்து விழருது, நானும் 3 முறை ஆரம்பிச்சுட்டேன் 3 முறையும் அதே இடத்துல சில்லு பேர்ந்து விழருது, எனக்கு ஒன்றும் புரியல, என்ன குறை என்ன தோஷம் தெரியல. இவர் 2 நிமிஷம் தியானம் பண்ணார், மீனாட்சி பிரத்யக்ஷம் இருக்கு. தெரிஞ்சு போயிடுத்து மகாராணிக்கு அந்த இடத்துல ஒரு மச்சம் இருக்கு தொடையில. அப்படி மகாராணிக்கு ஒரு மச்சம் இருக்குன்னு ராணியும் ராஜாவை தவிர 3வது நபருக்கு தெரியாது. இதெல்லாம் வெளியில சொல்லப்படாது, சொன்னா விரசமா போயிடும். அது அப்படியே இருக்கட்டும், நீ தொடர்ந்து சிற்பத்தை பண்ணுன்னு உத்தரவு மாத்திரம் போட்டுவிட்டா, காரணம் சொல்லாம உத்தரவு மாத்திரம் போட்டு நீ சிற்பத்தை தொடர்ந்து பண்ணுன்னு உத்தரவு பண்ணிவிட்டு இவர் திரும்பி போயிட்டார். ஆத்துக்கு திரும்பி போய் மாத்தியானிக ஸ்நானம் மாத்தியானிகம் பிரம்மயக்கியம் பூஜை பூஜை முன்னாடியும் பண்ணலாம் பின்னாடியும் பண்ணலாம், அன்னைக்கு பின்னாடி போட்டுருக்கார் பூஜைய. மகாராஜா வந்தார், இந்த மகாராணியுடைய சிற்பத்துல தொடையில சிந்து பேர்ந்து விழுந்திருக்கிறத பார்த்தார். என்ன இது குறையோட இருக்கேன்னு கேட்டார் ஆச்சாரிய. ஆமா 3 முறை ஆரம்பிச்சேன் 3 முறையும் சிந்து பேர்ந்து விழுது. ஐயா வந்திருந்தார், ஐயாவை கேட்டேன், அப்படியே இருக்கட்டும் தொடர்ந்து பண்ணுன்னு உத்தரவு விட்டா நான் பண்ணிட்டு இருக்கேன்னா. க்ஷத்திரியர்களுக்கு எப்போதுமே ரத்தம் ரொம்ப சீக்கிரமா கொதிக்கும்னு பாரதத்துல இருக்கு, கோபம் சீக்கிரமா வந்துடும் ஆனா சீக்கிரமா தணியாது. ராஜாவோனும் ஒரே கோபம் வந்துருச்சு, நீலகண்ட தீட்சுவாள் மேல ஒரு தப்பான அபிப்பிராயம் வந்துருச்சு. மகாராணியுடைய தொடையில அந்த மாதிரி ஒரு மச்சம் இருக்கிறது அவருக்கு என்னமா தெரிய முடியும். இப்படி நாம் சந்தேகப்பட்டா நம்ம பத்னியுடைய சாரித்திரத்திலேயே சந்தேகப்படுறோம்னு அந்த ஆஸ்பெக்ட் தோணவே இல்லை ராஜாவுக்கு. உடனே ஆளை கூப்பிட்டாள், தீட்சருடைய கண் ரெண்டையும் அபிச்சுட்டு வரணும்னு உத்தரவு போட்டு அனுப்பிச்சுட்டாள். அந்த காலத்துல இது வந்து சுமார் 500 வருஷம் முன்னாடி நடந்த சமாச்சாரம். பிராமணனுக்கு போய் தண்டனை கொடுக்கறதுன்னா ராஜாவுடைய உத்தரவா இருந்தாலும் ஆட்கள்லாம் பயப்படுவா, பிராமண சாபம் நமக்கு வராம இருக்கணுமே அவ பயப்படுவா. இவர் கிரகத்துல பூஜை முடிச்சுன்னு இருக்கிற சமயம் கிராமாந்தர் வீடு பார்த்தேன்னா வாசல்லேந்து கொல்ல முட்டும் டைரக்டா தெரியும். ஆனா அந்த கூடத்துல ஒரு ஒரு சின்ன ஒரு ஷெல்ஃப் ஆட்டமா அங்கதான் பூஜையை வச்சிருப்பா. சாதாரணமா எல்லா கிராம வீடுகள்லையும் பார்த்தேன்னா அந்த பூஜை பண்றவரையோ பூஜையையோ வாசல்ல இருக்கிறவங்க பார்க்க முடியாது, பூஜை பண்றவரும் வாசல் யார் வந்திருக்காரு பார்க்க முடியாது, மித்தத்துக்கு வந்தாதான் பார்க்க முடியும், அந்த உள்ள கூடத்துல இருந்தா பார்க்க முடியாது. அந்த காலத்துல ராஜாவுடைய ஆள் யாரோ வந்திருக்காரு, பாதி பூஜையில போய் டிஸ்டர்ப் பண்ணி குடும்பத்துல இருக்கிறவாளும் சொல்ல மாட்டா. இப்ப இருந்தா உடனே போனையும் கொண்டு கையில கொடுத்துருவா, எல்லாம் பண்ணுவாளா இருக்கும். அந்த காலத்துல பூஜை பண்றாருன்னு ஒரு மதிப்பு கொடுத்து நடுவில் டிஸ்டர்ப் பண்ணப்படாது, அவர் பூஜையில இருக்காருன்னு வந்தவாழ்கிட்ட தான் சொல்லுவா.
இப்ப நேர் மாறுதலா விழுந்து வந்த வாழ்த்து ஒண்ணு சொல்ல மாட்டேங்கிறா, பூஜை இருக்கிற வந்து பாதி பூஜைன்னு உடனே. இது மாதிரி எங்கள் மாதிரி இருக்கிற வாழ்க்கை இந்த சிரமங்கள்லாம் நிறைய உண்டு. ஸ்டாண்டர்டா சில ப்ரொசீஜர்ஸ் இருந்தாலும் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்ஸ் வச்சுருக்கும். பூஜைன்னு சொன்னாக்க அனுஷ்டானத்தில் இருக்கார், அப்புறமாமா அப்புறமா பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்லுவார். இல்லை ஃபோனை நம்பரை கொடுங்க, அப்புறம் பூஜை முடிஞ்ச அப்புறம் சொல்லுவார் அப்படின்னு. ஒருத்தர் ஃபோன் பண்ணி சில நாள் முன்னாடி ஏதோ ஒரு பாகவதத்தில் ஏதோ சந்தேகம் இருக்கு, எனக்கு இந்த க்ஷணம் தெரியணுங்கிறார். அவர் நான் பாதி பூஜையில் இருக்கேன், இந்த க்ஷணம் நான் என்ன பண்ண முடியும், ஏதோ எந்த சர்க்கத்தில் வருது, எந்த அத்தியாயத்தில் வருது, ஏதோ ஒரு விஷயம். அப்புறம் பூஜை முடிஞ்ச அப்புறம் ராத்திரி ஃபோன் பண்ணுங்கோ சொல்லுவார் அப்படின்னு சொன்னார். எனக்கு இப்போ தெரியணுங்கிறார், இன்சிஸ்ட் பண்ணுறேன். அப்புறம் அதுக்காக பூஜையில் பேசுறது நடுவில் அப்புறம் நேரையே அவர் பார்க்க முடியாது ஒரு இடத்துல. நீங்கள் தானே ஃபோன் பண்ணி கேட்டேன்னே, ஆமாம். அப்புறம் அவர் சந்தேகத்தை சொல்லிட்டேன், நிவர்த்தி பண்ணி சொல்லிவிட்டேன். வேற யாராவது பெரியவாழ்கிட்ட கேளுங்கோ, இல்லை அவர்கிட்ட தான் சுந்தர்குமார் தான் கேட்கணுங்கிறாரு. என்ன பண்ணுவேங்க, ரொம்ப தர்ம சங்கடம். ஒருத்தர் அனுஷ்டானத்தில் இருக்கார், பூஜையில் இருக்காருன்னா அதுக்கு ஒரு டைம் கொடுக்க வேண்டாமா? அவர் ஃபோன் பண்ண போறாருன்னு நினச்சி நான் பூஜைக்கு சங்கல்பம் பண்ணாமல் உட்காந்துருக்க முடியுமா? யார் ஃபோன் எப்போ வரப்போகுது யாருக்கு தெரியும்? நானே ஞானியா? யார் ஃபோன் எப்போ வரப்போகுது தெரியுமா? இதெல்லாம் இங்கிலும் தெரியணும், அதுக்காக சொன்னேன். அந்த காலத்தில் தான் இந்த இங்கிலும் ரத்தகதமாக இருந்தது. பூஜையில் ஒருத்தரை போய் நடுவில் டிஸ்டர்ப் பண்ண மாட்டா, வாசலில் வந்து நிற்கிறான், உள்ளூர பயம். ஐயாவுடைய கண்ணை அவிச்சுடுன்னு ராஜா உத்தரவு போட்டிருக்காரு. பிராமண சாப்பம், நம்ம குழந்தைகள்லாம் நல்லா இருக்கணுமே, வாசலில் நிற்கிறான், உள்ளே வரல. இவருக்கு தெரிஞ்சு போயிடுத்து, இதுக்காக தான் வந்திருக்கா, ராஜாவுடைய ஆட்கள் கண்ணை பறிக்கிறதுக்காக வந்திருக்கான்னு தெரிஞ்சு விட்டார். கல்பூர் ஆரத்தி பண்ணிட்டு அம்பாளுக்கு. நத்திர சூரியோபாதி நந்திர தாரகம் நேமா வித்யுதோ பாந்தி குதோயம் அக்னி தமேவ பாந்தம் அனுபாதி சர்வம் தஸ்ய பாசா சர்வமிதம் விபாதி. மந்திரத்தை சொல்லி கல்பூரம் காட்டினார். கல்பூரம் காட்டின உடனே சுவாமிக்கு ரக்ஷ காட்டின உடனே நாம தரிக்கணுமோன்னு அந்த கல்பூரத்தை அந்த ஆவியை தான் ஒத்திக்க முடியும். இவர் என்ன பண்ணார், அவன் வந்து என்ன அந்த கண்ணை அவிக்கிறது, நானே அவிச்சுக்கிறேன்னு கல்பூரத்தை அப்படியே கண்ணில் வச்சு விட்டார். ஆவி இல்லை, ஜொதிக்கக்கூடிய கல்பூரத்தை அப்படியே கண்ணில் வச்சுன்னு கண் ரெண்டையும் இழந்துட்டார். இதை பார்த்த உடனே நடுங்கி போயிட்டான் அந்த ராஜாவுடைய ஆட்கள். இவருக்கு என்னமா இது தெரிஞ்சது, நாம வந்திருக்கோம் இதுக்காக வந்திருக்கோம்னு என்னமா தெரிஞ்சது. ராஜாட்ட ஓடி போய் சொன்னான். ராஜா துடிச்சு போயிட்டார். இது மாதிரி ராஜாவுடைய ஆட்கள் இந்த காரியத்துக்காக வந்திருக்காருன்னு இவருக்கு எப்படி தெரிஞ்சதோ, அதே ரீதியில் தானே மகாராணியுடைய தொடையில மச்சம் இருக்குங்கிறதும் அப்படித்தானே தெரிஞ்சிருக்கணும், திவ்ய ஞானத்தால் தானே தெரிஞ்சிருக்கணும். ஓடி வந்தார், காலில் வந்து கதர்னார். கண் ரெண்டையும் அவிச்சுண்டு வதித துடிக்க வேண்டிய ஒரு சந்தர்ப்பத்துல 100 ஸ்லோகங்களுக்கு மேல மீனாட்சி மேல ஆனந்த சாகரஸ்தவம்னு பண்ணியிருக்க. அதுல ஒரு ஸ்லோகத்துல சொன்னார், ஆச்சூடமா சரணமும் பதவானுவாரம் அந்தஸ்மரன் புவனமங்கள மங்கமங்கம் ஆனந்த சாகர தரங்க பரம்பராபிகி ஆந்தோதிதோ நகணயாமி கதானி அஹானி. அம்மா, உன்னுடைய தலையிலேந்து திருமுடியிலேந்து திருவடி பரியந்தம் ஒவ்வொரு அவயவமா நினைக்கிற பொழுது உன்னுடைய கேசம் கருத்த கருணைகள் காடாட்டமா இருக்கக்கூடிய கேசம், அதுல நடுவில் இருக்கக்கூடிய அந்த மகிழ்ல வேதமாதாவுடைய பாததூளி உன்னுடைய தலையில இருக்கக்கூடிய மகிழ்ல இருக்கக்கூடிய சிந்தூரமா இருக்கு. ஸ்ருதி சீமந்த சிந்தூரீகிருத பாதாப்ஜ தூளிகாயை நமஹ. உன்னுடைய விசாலமான நெற்றித்தடம், அதுல இருக்கக்கூடிய காஷ்மீர் குங்குமம், அப்படி வளைஞ்சிருக்கக்கூடிய புருவங்கள், உன்னுடைய கடாட்சம், உலகத்துக்கு முழுக்க வாரி தயை விதரணம் பண்ணக்கூடிய கடாட்சம், உன்னுடைய மூக்கில் பிரகாசிக்கக்கூடிய அந்த வைர மூக்குத்தி, ஆகாசத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள்லாம் மங்கி போகும்படியா செய்யக்கூடிய மூக்குத்தி, தாரா காந்தி திரஸ்காரி நாசாபரண பாசுராயி நமஹ. உன் காதில் இருக்கக்கூடிய ரெண்டு தாடங்கள், சூரியன் ஒரு தாடங்கம், சந்திரன் ஒரு தாடங்கம், தாடங்க யுகலீபூத தபனோடுபமண்டலாயை நமஹ. சிவந்திருக்கக்கூடிய உதறுகள் நடுவில் தந்த பங்கி, அப்படியே முத்து வரிசை ஆட்டமா தெரியக்கூடிய தந்த பங்கி, உன்னுடைய கண்டம், அந்த கண்டத்துல பரமேஸ்வரன் கட்டியிருக்கக்கூடிய மாங்கல்ய சரடு, காமேஷபத்த மாங்கல்ய சூத்திர சோபித கந்தராயை நமஹ. உன்னுடைய ஸ்வர்ண ஆபரணங்களால் அலங்காரம் செய்யப்பட்ட கைகள், கனகாங்கத கேயூர கமனீய புஜான்விதாயை நமஹ.
அப்படி உன்னுடைய திவ்யமான இடுப்பு அதுல இருக்கக்கூடிய வஸ்திரம் அருணாருண கௌசும்ப வஸ்திரபாஸ்வ கடி தட்டியை நம உன்னுடைய காலில் இருக்கக்கூடிய அப்படி கொலுசு சப்தம் பண்ணக்கூடிய கொலுசு செஞ்சான மணி மஞ்சீர மண்டித ஸ்ரீ பதாம்புஜாயை நம உன்னுடைய அனுகிர வீக்ஷணம் இப்படி ஒவ்வொரு அவயம் அவயமா உன்னுடைய கேசத்திலேருந்து பாதம் பரியந்தும் உன்னுடைய திவ்ய ரூபத்தை தியானம் பண்ண பண்ண இத்தனை நாள் ராஜாவுடைய சேவையில காலம் வர்த்தமா போயிடுச்சேங்கிற வருத்தம் இல்லை. இப்ப ராஜமாதங்கியா இருக்கக்கூடிய உன்னுடைய சரணத்துல தான் என் மனசு இருக்கு, வேற எதையுமே மனசு நினைக்கல. அச்சூடமா சரணமும் பதவானுவாரம் அந்தஸ்மரன் புவனமங்கலம் அங்கமங்கம் ஆனந்த சாகர தொடங்க பரம்பராபிகி ஆந்தோதிதோ நகணயாமி கதானி அகானி. ராஜா காலில் விழுந்து கதர்னார், அம்பாள் உங்கள்கிட்ட நேரடியாக பேசுற, உங்களுக்காக இல்லாமல் போனா கூட எங்களுக்காகவாவது நீங்க கண் பார்வையை மறுபடியும் அம்பாள்கிட்ட கேட்டு வாங்கணும்னாள். இனிமேல் ராஜ சேவையே கிடையாதுன்னு ராஜா மாதங்கியா இருக்கக்கூடிய அம்பாளுடைய சேவை தான் கிளம்பி விட்டாள் ராஜ்யத்துக்கு. அப்புறம் இல்லை, அப்புறம் பல கஷேத்திரங்கள்ல அம்பாள் ஆராதிச்சுண்டு திருநெல்வேலி ஜில்லாவில் இருக்கக்கூடிய பாலாமடைங்கிற கிராமத்தில் வந்து சந்யாசம் வாங்கிட்டு சித்தி அடைஞ்சாள்னு சரித்திரம். இன்னைக்கும் அவள் அதிஷ்டானம் இருக்கு, அந்த அதிஷ்டானத்தில் பூஜை பண்ணக்கூடிய அர்ச்சகர் சிங்கேரியில ஒரு சமயத்தில் என்னை சந்திச்சு நீங்கள் அங்கே அதிஷ்டான தரிசனத்துக்காக வரணும்னு ஒரு சமயம் சொன்னார். அந்த மாதிரி அம்பாளை பார்த்தவாளுக்கு இனிமேல் உலகத்தில் வேற ஒரு விஷயத்தை பார்க்கணும்னு தோணுமா? இதை கான்வர்ஸாக புரிஞ்சுக்கணும். நமக்கு உலகத்தில் அங்கே போகணும் இங்கே போகணும் ஊர் சுற்றி பார்க்கணும் கண்காட்சி பார்க்கணும்னு இதெல்லாம் தோணுறது. ஏன் தோணுறதுன்னா அம்பாளை நாம் பார்க்கல, அதனால தான் உலகத்தை பார்க்கணும்னு தோணுறது. அம்பாளை பார்த்தவனுக்கு உலகத்தில் வேற ஒரு விஷயத்தை பார்க்கணும்னு தோணுமா? எத்வத் பஷ்யாமி தேகாத்ரம் சீஹிதாம் சு சத்ருஷானே தஸ்மின் தஸ்மின் பிருதுஸ்ரோணி சக்ஷுர் மம நிபத்யதே விஜித்ய பிருத்திவீம் சர்வாம் நகரமாலினீம் ஜனகாய பிரதாஸ்யாமி தபகேதோர் விதாசினி. உலகத்தை முழுக்க ஜெயிச்சு உங்க அப்பா ஜனகத்தை ஒப்படைச்சுடுறேன் உன் பிரீத்திக்காக. இது வெளிப்படையான அர்த்தம். அதாவது உலகத்தை முழுக்க ஜெயிக்கிறதுனா என்ன அர்த்தம்? உலகத்துல எதுவுமே நமக்கு தேவையில்லைன்னு திருணமாட்டமா நினைச்சாதான் உலகத்தை ஜெயிச்சுட்டோம்னு அர்த்தம். அம்பாளை போய் அடையணும்னா அம்பாள் வேறு இல்லை, ஆத்மா வேறு இல்லை. இதை நல்லா புரிஞ்சுக்கணும். ஆத்மஸ்வரூபம் தான் அம்பாள். அதனால்தான் சித்துனா ஞானம், அந்த ஞானங்கிற ரசம் உறைஞ்சு போனதுதான் அம்பாள். சிதேக ரசரூபிணை நமஹா. எத்தனை நாமாக்கள் அத்வைதபரமா ஆத்மஸ்வரூபமா இருக்காள். சுவாத்மானந்த லவீபூத பிரம்மாத்யானந்த சந்தத்யை நமஹா. தன்னுடைய ஆனந்தத்துல ஒரு திவில தான் பிரம்மாவுடைய ஆனந்தங்கிறது, அம்பாளுடைய ஆனந்தத்துல ஆத்மாவுடைய ஆனந்தத்துல ஒரு சின்ன திவில, கோடிக்கணக்கான அம்சங்கள்ல ஒரு அம்சம் பிரம்மாவுடைய ஆனந்தம். அப்படி ஆத்மஸ்வரூபமா இருக்கக்கூடிய ஒன்ன அடையணும்னு சொன்னா உலகத்தை முழுக்க தியாகம் பண்ணால்தான் ஆத்மார்த்தே பிருத்திவியும் தேஜே. ரெண்டு மூணு இடத்துல பாரதத்துல இந்த ஸ்லோகம் வருது. ஒரு குடும்பத்துல கருங்காரியா ஒருத்தன் பிறந்துட்டான், அந்த குடும்பத்தை ரட்சிக்கிறதுக்காக ஒருத்தனை தியாகம் பண்ணோம்னா ஒருத்தனை தியாகம் பண்ணி குடும்பத்தை ரட்சிக்கணும். ஒரு குடும்பத்தையே தியாகம் பண்ணால்தான் ஒரு கிராமத்தை ரட்சிக்க முடியும்னா கிராமத்துடைய க்ஷேமத்துக்காக ஒரு குடும்பத்தையே விட்டு கொடுக்க தயாரா இருக்கணும். கிராமத்தையே விட்டு கொடுத்தால்தான் ராஷ்டிரத்தை ரட்சிக்க முடியும்னா அந்த கிராமத்தை விட்டு கொடுத்து ராஷ்டிரத்தை ரட்சிக்கணும். ஆத்மாவடையணும் நினைக்கிறவன் உலகத்தை முழுக்க வாழ்ந்தான்னு தியாகம் பண்ண தயாரா இருக்கணும், அவன்தான் ஆத்மாவை தெரிஞ்சுக்க முடியும். தியஜே தேகம் குலசியார்த்தே கிராமசியார்த்தே குலம் தியஜேது கிராமம் ஜனபதஸ்யார்த்தே ஆத்மார்த்தே பிருத்திவியும் தியஜேத். அதனால பிருத்திவியை முழுக்க உலகத்தை முழுக்க ஜெயிச்சு நான் அர்ப்பணம் பண்றேன், என்னுடைய இல்லைன்னு விட்டுடுறேன். ஆத்மஸ்வரூபினியா இருக்கக்கூடிய ஒன்று அடையிறதுக்காக விஜித்ய பிருத்திவீம் சர்வம் நாகரமாதினீம் ஜனகாய பிரதாஸ்யாமி தபகேதோர் விலாசினி. ராமன் ராமன் சொல்றியே நீ, கிங்கரிஷ்யே கிங்கரிஷ்யசி ராமேன. சீரவாசா மரபுரு தரிச்சுட்டு இருக்கான் ராமன். ராமனை வச்சு நீ என்ன செய்ய போற? கிங்கரிஷ்யசி ராமேன சுபகே சீரவாசா. சுபகே நீ நல்ல பாக்கியத்தோடு இருக்க வேண்டியவள். இந்த மரபுரி கட்டின் இருக்கக்கூடிய வனவாசியா இருக்கக்கூடிய ராமனை வச்சு நீ என்ன பண்ண போற? அவன் நிக்ஷிப்த விஜயோ ராம
கதஸ்ரீஹி வனகோச்சரஹ வ்ரதி ஸ்தண்டிலசாயிச்சே சங்கே ஜீவதி மாணவ. ராஜ்யத்தை இழந்தவன் நிக்ஷிப்த விஜயோ ராமஹா. ராஜ்யத்தையும் செல்வத்தையும் செல்வாக்கையும் இழந்தவன் கதஸ்ரீஹி வனகோச்சரஹ, காட்டில் வாசம் பண்ணக்கூடியவன். ராத்திரி படுத்துக்கிறதுக்கு ஒரு படுக்க கூட கிடையாது. ஸ்தண்டிலசாயி, ஸ்தண்டிலசாயின்னா பூமியில படுத்துட்டு இருக்கான் அர்த்தம். விரதி ஸ்தண்டிலசாயிச்ச, உயிரோட இருக்கானா இல்லையான்னு கூட சந்தேகமா இருக்கு. சங்கே ஜீவதி மாணவா, இவ்வளவு நிந்தனை பண்ணி ராவணன் நிந்தனை பண்ணி பேசக்கூடிய ராவணன் கூட தன்னறியாமல் ஒரு வார்த்தை சத்தியமா சொல்லிவிட்ட. விரதி, விரதங்களை எல்லாம் அனுஷ்டானம் பண்ணக்கூடியவன் ராவன் விட்ட, பாக்கி எல்லாம் நிந்தனையா இருக்கு, இந்த ஒரு பதம் மாத்திரம் ஸ்லாக்கியமா இருக்கு. இதுக்கு சூக்ஷ்மார்த்தம் என்ன சொல்லணும்னா, சங்கே ஜீவதிவானவான்னு சொன்னாரோ, உயிரோடு இருக்கானா இல்லையா, சேத்தனமாக இருக்கிறது உயிரோடு இருந்தால் சேத்தனம்னு பேர். சித்துங்கிறது ஞானம், ஞானமோ ஞானத்தோடு இருக்கக்கூடிய வஸ்துவுக்கு சேத்தன வஸ்துன்னு பேர். ஞானம் இல்லாத ஜடமாக ஒரு பாறாங்கல் இருக்குது, அதுக்கு என்ன ஞானம் இருக்கும்? ஒரு கல் இருக்குது, மண் இருக்குது, களிமண் உருண்டை இருக்குது, அதெல்லாம் அச்சேதனமான வஸ்து. அதனால் சேத்தனா சேத்தனாத்மகமாக உலகம் முழுக்க இருக்குது. அதில் எது எப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா உன்னுடைய அனுகிரகத்தால் தான் தெரிஞ்சுக்கணும். அவன் உயிரோடு இருக்கானா சேத்தனமாக இருக்கானா அச்சேதனமாக இருக்கானா நானாக தெரிஞ்சிக்க முடியாது. ஏன்னா சிச்சக்தி சேத்தனா ரூபா ஜடசக்தி ஜட ஆத்மிகா. அம்பாள் தான் ஜடமாக இருக்கக்கூடிய வஸ்துக்களுக்கு ஜடசக்தியாக இருக்காள், சைத்தன்யத்தோடு இருக்கக்கூடிய வஸ்துக்களுக்கு சிச்சக்தியாக ஞானசக்தியாக இருக்காள். நீதாம்மா காட்டி கொடுக்கணும். பரமாத்மாவை நான் தெரிஞ்சுக்கணும்னா அந்த பரமாத்மா சேத்தனமாக இருப்பனா அச்சேதனமாக இருப்பனா, காட்டில் இருப்பனா நாட்டில் இருப்பனா, ராஜ்யத்தோடு இருப்பனா ராஜ்யத்தை இழந்தவனாக இருப்பனா, அம்பாள் காட்டி கொடுக்குறேனா நாம் பரமாத்மாவை தெரிஞ்சிக்க முடியாது. அதோடு கூட சாருஸ்மிதே சாருதி சாருணேத்ரே விநாசினி மனோகரசி மே பீரு சுபர்ணப்பன்னகம் யதா. உன்னுடைய சிரிப்பு ரொம்ப அழகா இருக்கு, உன்னுடைய பல் ரொம்ப அழகா இருக்கு, சாருணேத்திர கண் ரொம்ப அழகா இருக்கு, உன்னுடைய நீ என்னுடைய மனசை கவர்ற, கருடன் ஒரு பாம்ப கவர்ற மாதிரி விட்ட. இது வெளிப்படையான அர்த்தம். உள்ளர்த்தம் பாருங்கோ, கருடன் கையில போய் கருடனுடைய காலையோ கையிலையோ எங்கேயாவது வாயிலையோ ஒரு பாம்பு மாட்டின்னு கொடுத்தனா பாம்பு பழைக்குமா? அப்புறம் அது திதி தான், பாம்புக்கு திதி தான். அந்த மாதிரி என்னுடைய மனசை நீ கவர்றேன்னா அர்த்தம். அந்த திருஷ்டாந்தத்தால் புரிஞ்சுக்கணும், என் மனசு அழிஞ்சு போயிடப்படுது. மனசு தான் பாம்பு, நீ தான் கருணம். சுபர்ண பந்தகம் கதா, மனசை அழிச்சு மனசுக்கு அதீதமாக இருக்கக்கூடிய ஆத்மாவை காட்டி கொடுக்கக்கூடியவள் நீ. சாருஸ்மிதே அம்பாளுடைய திதிப்பு, அந்த சிரிப்பு இருக்க அப்படி ஒரே திதிப்பாக இருக்கக்கூடிய சிரிப்பு. அது என்ன பண்ணும்னா, சாதாரணமாக உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனுஷாளுடைய சிரிப்பானது தாற்காலிகமாக ஏதோ சந்தோஷப்படுத்தலாம், ஆனால் சம்சார பந்தத்தை இன்னும் அதிகப்படுத்தும். சிரிச்சனை மட்டும் ஒருத்தர் பழகிருந்தார்னாக்க இன்னும் பந்தம் தானே அவர்த்த வருது. அம்பாளுடைய சிரிப்பை தியானம் பண்ணால் எல்லா ஜீவர்களுடைய பந்தத்தையும் போக்கி வைக்கக்கூடியதாக இருக்குது. 500 ஸ்லோகங்கள் மூக்க பஞ்சசக்தின்னு எழுதினார். மூக்கம் முன்னாடி மூக்கரா ஊமையாக இருந்ததுனால பேசுகிறேன். இந்த 500 ஸ்லோகங்களுக்கு ஒப்பிடிச்சப்புறம் அம்பாள் காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய காஞ்சிபுர நாயகியாக இருக்கக்கூடிய காமாட்சியுடைய உச்சிஷ்ட பிரசாதம், தாம்பூல உச்சிஷ்டத்தை வாயில உமிழ்ந்ததுனால 500 ஸ்லோகங்கள் கொப்பிடிச்சார். அப்புறமும் பேசுகிறேன். அப்புறம் நிறைஞ்ச நிறவா அம்பாள் பேசினப்புறம் வேற ஒரு விஷயம் பேசுறதுக்கே இல்லை உலகத்தில் அப்படின்னு ஒரே நிறைஞ்ச நிறவா மௌனமாக இருந்துட்டார். ஒவ்வொரு ஸ்லோகமும் ரத்னம். அந்த மூகபஞ்சதியை பாராயணம் பண்ணி எத்தனை பேர் வாய் பேச முடியாத இருந்த வாழ்க்கெல்லாம் பேச்சு வந்திருக்கு. இந்த மூகபஞ்சதியை பாராயணம் அவளுக்காக யாரோ ஒருத்தர் பாராயணம் பண்ணா, ஆற்றுல பாராயணம் பண்ணா, நியமமா பண்ணா வாக்புத்தத்தை கொடுக்கும். அதுவும் ஆர்யா சதகம் முதல்ல 20 நிமிஷம் தான் ஆகும். 100 ஸ்லோகம் முதல் 100 ஸ்லோகங்கள், பாக்கி அடுத்தாப்புல வரக்கூடிய சதகங்கள்லாம் அரை மணி நேரம், 100 ஸ்லோகத்துக்கு அரை மணி நேரம். சாதாரணமா பழக்கமா இருந்துட்டா முதல்ல படிக்கிறவங்க கொஞ்சம் கூட டைமாக இருக்கும். பழக்கம் வந்துடுத்துனாக்கா 2.5 மணி நேரத்துல மூகபஞ்சதி முழுக்க பாராயணம் பண்ணுள்ளா. பெரிய ஒரு அனுக்கிரக கிரந்தம் இது. இது என்ன ஒரு சுவாரஸ்யம்னா, மூகபஞ்சதி நம்ம மகாபெரிவா ரொம்ப அதை உயிர் மூச்சாட்டமா பல இடத்துல கோட் பண்ணிருக்காங்கிறது ஆச்சரியம் இல்லை. சிங்கேரியில் சாரதா தான் அங்கே விசேஷமாக ஆராதம். ஆனால் சிங்கேரியில் 34வது பீடத்தில் ஆச்சாரியாளாக இருந்த சந்திரசேகர பாரதி சுவாமிகள், அவ பிரம்மச்சாரியா நரசிம்ம சாஸ்திரியா இருக்கிற போது மூகபஞ்சதி சொல்லிகிட்டே போவானாம். தெருவில் நடந்து போகிற போது குடும்பத்தில் ஏதாவது அதை வாங்கிட்டு வா, இது வா கறிக்காய் வாங்கிட்டு வா, ஏதாவது சொல்லுவாளோன்னு பிரம்மச்சாரியை
அவ எங்க இருக்கேன்னு கேட்டா இந்த கடை வாசல்ல இருக்கேன், இந்த தெருவில் இருக்கேன்னு சொல்ல தெரியாது, இந்த ஸ்லோகத்துல இருக்கேன்னு சொல்லுவாளாம். ஏன்னா மூகபிஜிட்டு இந்த ஸ்லோகம் சொல்லிண்டே வர, ஏதோ ருட்டீனா ஏதோ ஒரு காரியத்தை செய்யணும், மனசு முழுக்க அம்பாள்கிட்ட இருக்கு. எதுக்காக சொல்ல வந்தேன், காஞ்சி காமகோடி பீடத்துல மாத்திரம் இல்ல, சாரதா பீடமா இருக்கக்கூடிய சிங்கேரியிலையும் இந்த மூகபிஜந்தியும் அப்படி ஆராதிச்சிருக்கா, பெரியவாள்லாம் ஆராதிச்சிருக்கா. அதுல கடைசி சதகம், சதகம்னா 100 ஸ்லோகங்கள், மந்தஸ்மித சதகம்னு கடைசி ஸ்லோகம், கடைசி சதகம். அந்த முதல் ஸ்லோகம், பத்னீமோ வயமஞ்சலிம் பிரதிதினம் வந்தச்சிதே தேகினாம், உன்னுடைய புன்சிரிப்பானது தேகத்தை அடைஞ்சிருக்கக்கூடிய ஜீவர்கள் எல்லாருக்கும் பந்தத்தை போக்கி வைக்கக்கூடியதா இருக்கு, அந்த புன்சிரிப்புக்கு நாங்கள் அஞ்சலி பண்றோம்னு ஆரம்பிக்கிறார். முதல் ஸ்லோகத்தில் அப்படி சொல்லியிருக்கார், அம்பாளுடைய புன்சிரிப்பு என்ன பண்ணுமா, அது குறையாத மங்களத்தை கொடுத்துட்டே இருக்குமா, பரமேஸ்வரனுக்கு பரம ஆனந்தத்தை கொடுக்குறது. இந்த ஸ்லோகம் ஒரே ஒரு ஸ்லோகமாக தான் சொல்றேன், போயிட்டே இருக்கும், அது சொல்லிகிட்டே போனாக்க அதுக்கு கரையே இல்லாத சமுத்திரம் அது. ட்ரிபிள்கேன் பெரியவாளுக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்லோகம், அந்த மூகபஞ்சத்துக்கே ஆயிரக்கணக்கான ஆபத்தி பாராயணம் பண்ணிருப்பா. ஆனா இந்த ஸ்லோகம் எந்த கிரகத்துல போய் தங்கினாலும், ஒரு 10 நாள் தங்கினா அந்த ஊர்லேருந்து கிளம்புறவது, அவ கிரகத்திலேருந்து கிளம்புறவது 3 ஸ்லோகம் சொல்லுவா. அதுல இந்த மந்தஸ்மித சரகத்துல இந்த ஸ்லோகம், குர்யுர்னஹ குலசீல ராஜதனயே குலங்கசங்களம் குந்தஸ்பர்தன சுஞ்சவஸ்தவ சிவே மந்தஸ்மித பிரக்ரமாஹ ஏ காமாட்சி சமஸ்த சாட்சி நயனம் சந்தோஷயந்தி ஈஸ்வரம் கற்பூர பிரகராஹ இவ பிரசுமராஹ பும்சாம் அசாதாரணாக. அப்படி உலகத்துடைய பந்தத்தெல்லாம் போக்கி வைக்கக்கூடிய புன்சிரிப்போட இருக்கக்கூடிய வரதேவதி ஆச்சாரி, சாருஸ்மிதே சாருதி சாருநேத்ரே விநாசினி, கண்ணு அழகா இருக்குன்னா என்ன அர்த்தம், கடாட்ச சடகம்னு 100 ஸ்லோகம் பண்ணிருக்க, 10 ஸ்லோகம்னா கடாட்சத்தை பத்தி சௌந்தரீர பண்ணாள் ஆச்சாரியா, இவா 100 ஸ்லோகம் பண்ணாள் கடாட்ச சடகம்னு. அம்பாள் கட்டாட்சம் ஒரு க்ஷணம் மேலப்பட்டுட்டா போறோம், ஒரு முறை நமஸ்காரம் பண்ணக்கூடியவனுக்கு ஒரே ஒரு முறை கட்டாட்சம் பட்டா என்னெல்லாம் லாபங்கள் ஏற்படும் ஒரு ஸ்லோகத்துல சொன்னேன். இந்த ஸ்லோகம்லாம் ரொம்ப முக்கியமான ஸ்லோகம், சில பேருக்கு என்ன சந்தர்ப்பத்துல என்ன பேசுறதுன்னு தெரியல, ஒண்ணுக்கு ஒண்ணு ஏதோ பேசி தர்மசங்கடமான சந்தர்ப்பத்துல தானும் மாட்டிக்கிறா பொறுத்தியாரியும் மாட்டி விட்டுடுறா. அந்த மாதிரி இருக்கிறவாள்னா இந்த ஸ்லோகத்தை தினமும் பல ஆவர்த்திகள், ஐடியலா 56 ஆவர்த்தி பண்ணா விசேஷம், ஏன்னா 56 அக்ஷரங்கள் இந்த ஸ்லோகத்துல. ஜந்தோசகுத்பிரணமதஃ ஜகதீட்யதாஞ்சே தேஜஸ்விதாஞ்சநிஷிதாஞ்சமதிம் சபாயாம் கமாக்ஷி மாக்ஷிகஜரீம் இவ வைகரீஞ்ச லக்ஷ்மீஞ்ச பக்ஷ்மதயதி க்ஷணவீக்ஷணம் தே. ஒரே ஒரு முறை நமஸ்காரம் பண்ணக்கூடியவர்களுக்கு கடைக்கன் பார்வையால ஒரு முறை பூர்ண கடாட்சம் கூட இல்லை, கடாட்சம்னு சொன்னாலே கடைக்கண்ணா முழு கண்ணு இல்லை, கடைக்கண்ணால ஒரு முறை நீ பார்த்துட்டேனா என்னெல்லாம் கொடுக்கும் அந்த பார்வை தெரியுமா. நாள் ஜந்தோசகிருப்பணமதா ஜெகதீட்யதாஞ்ச உலகம் முழுக்க ஸ்தோத்திரம் பண்ணி கொண்டாடும்படியா இருக்குமா, அப்படி ஒரு கியாத்தியை கொடுக்குமா. தேஜஸ்விதாஞ்ச மகா தேஜஸ்வியா இருப்பாள், தேஜஸ்விதாஞ்ச நிஷிதாஞ்ச மதிம் சபாயா, சதஸ்ல கூர்மையா இருக்கும் புத்தினா, ஆற்றை கட்டா எதை கட்டாலும் சொல்ற, சதஸ்ல 4 பேருக்கு முன்னாடி வாயை திறந்தா ஒரு வார்த்தை வரமாட்டேங்கிறது, என்ன பிரயோஜனம் சொல்லுங்க. சதஸ்ல கூர்மையா அந்த புத்தி வேலை செய்யும், எக்ஸாமினேஷன் தான் புத்தி வேலை செய்யணும், ஆத்திர வேலை செய்யாட்டா கூட பரவாயில்ல, எக்ஸாமினேஷன் ஆகல போனோம்னு டக்குன்னு ஞாபகம் வந்தா மார்க் வாங்கிட்டு வந்துடுறாங்க குழந்தை, ஆத்திர ஃபர்ஸ்ட் கிளாஸா, யாரு கேள்வி கேட்டாலும் டீச்சர் கேட்டாலும் பிரின்சிபால் கேட்டாலும் கரெக்டா சொல்றான், எக்ஸாமினேஷன் பப்ளிக் எக்ஸாமினேஷன்ல போன உடனே டக்குன்னு பிளாங்கா போயிடுதுனா புத்தி பிரயோஜனம் இல்லையே. அதனாலதான் நிஷிதாஞ்ச மதிம் சபாயா காமாட்சி மாட்சி கஜரியும் இவ வைகரியும் வைகரிங்கிறது பேச்சு, அப்படி தேனுடைய ஒரு பிரவாகத்தை போல லாக்ஜரி இருக்குமா, எல்லாம் இருக்கு. சாப்பிட்றதுக்கே கஷ்டப்பட்டுருக்காரு, நாளைக்கு காத்தாலும் சாப்பாடுக்கு என்ன பண்ண போகணும், கஷ்டப்பட்டுருந்தாருன்னா என்ன பிரயோஜனம். லக்ஷ்மீம் ச பக்ஷ்மதயதி க்ஷணவீக்ஷணஞ்சே பக்ஷ்மதயதி, மகாலட்சுமி பக்கத்துல இருக்கும்படிக்கா செஞ்சிருமா அந்த கடைக்கண் பார்வையானது. இதுல என்ன ஒரு ரசம்னா, லக்ஷாங்கிற அக்ஷரம் இங்கிலீஷ்ல இசட் மாதிரி, கடைசி அக்ஷரம் இசட்ல எத்தனை வார்த்தை உனக்கு தெரியும்னா, ஜூ ஜீப்ரா 3வது வார்த்தை யோஜனை பண்ணோம், செஃபர்னு ஏதாவது ஒரு வார்த்தையை யோஜனை பண்ணோம், ஜூ ஜீப்ரா இது ரெண்டு தான் எல்லாருக்கும் காமனா தெரியும். இந்த க்ஷாங்கிற அக்ஷரத்தை யூஸ் பண்ணது ரொம்ப ரொம்ப ரேரா தான் யூசேஜ் இருக்கும், ஒரு அரை ஸ்லோகத்துக்குள்ள எத்தனை முறை இந்த க்ஷாவை யூஸ் பண்ணிருக்காரு பாருங்க,
ஜந்தோசகுத் பிரணமத ஜகதீட்யதாஞ்ச தேஜஸ்விதாஞ்ச நிஷிதாஞ்ச மதிம் சபாயாம் கமாட்சி மாக்ஷிகஜரீம் இவ வைகரீம் ச லக்ஷ்மீம் ச பக்ஷ்மதயதி க்ஷணபீக்ஷணந்தே. ஆறு முறை க்ஷகாரத்தை யூஸ் பண்ணிருக்கார் வர ஸ்லோகத்துல. அந்த மாதிரி ஒரு கட்டாட்சமாச்சே, அனுகிரகம் பண்ணக்கூடிய கட்டாட்சமாச்சே. சாருஸ்மிதே சாருதி சாரு நேத்ரே விலாசினி மனோகரசி மேபீரு சுபர்ணப்பன்னகம் ஜதா மமக்யசிதகைஷகேஷாந்தே த்ரைஹிலோக்ய பிரவராஸ்திரியா தாஸ்த்வாம் பரிசரிஷ்யந்தி ஸ்ரீயமப்சரசோ யதா. என்னுடைய அந்தப்புறத்தில் ஆயிரக்கணக்கான பணிப்பெண்கள் இருக்காள், அவள்லாம் உனக்கு கைங்கரியம் பண்ணுவாசிதே. அப்சர ஸ்திரீகள்லாம் மகாலட்சுமிக்கு கைங்கரியம் பண்ற மாதிரி ஸ்ரீயம் அப்சரசோ யதா, இது வெளிப்படையான அர்த்தம். நீ சாட்சாத் பரதேவதைன்னு எனக்கு தெரியும், உன்னுடைய கடாட்சம் தன் மேல விழாதா அப்படின்னு காத்திருந்து தேவலோகத்துல கோடிக்கணக்கான தேவலோகத்து பெண்கள்லாம் வரிசைய காத்துட்டு இருக்காளாம், அம்பாளுடைய கடாட்சம் தன் மேல விழாதா, நீ இந்த கைங்கரியத்தை பண்ணுன்னு ஒரு உத்தரவு சொல்ல மாட்டாளா அம்பாள்னு. கடாட்ச கிங்கரீபூத கமலா கோடி சேவிதாயை நமஹா. அப்பேற்பட்ட பரதேவதை நீ, பிப விகர ரமஸ்வ பூங்ஷ்வ போகானு தன நிச்சயம் பிரதிஷாமி மேதினீஞ்ச மயிலல லலனே யதா சுகம் துவம் த்வைஜ சமேத்ய லலந்து பாந்தவாஸ்தே. நீ இஷ்டத்துக்கு நன்னா போஜனம் பண்ணு, நன்னா பானங்கள்லாம் பானம் பண்ணு, உன்னோடு சேர்ந்து உன் பந்துக்களும் சேர்ந்து ரமிக்கட்டும், இது வெளிப்படையான அர்த்தம். அம்பாளை மாத்திரம் ஆராதிச்சா போறாதா, அவ அனுகிரகம் பண்ணும்னா அவளுடைய அடியார்களையும் சேர்ந்து ஆராதிக்கணுமா, நான் ஆராதிக்க தயாரா இருக்கேன். பிபவிகர ரமஸ்வ பூங்ஷ்வ போகானு தன நிச்சயம் பிரதிஷாமி மேதினீஞ்ச மயிலல லலனே யதா சுகம் துவம் த்வைச்ச சமேத்ய லலந்து பாந்தவாஸ்தே. உன்னோடு சேர்ந்து உன் பந்துக்களையும் சேர்த்து நான் ஆராதிக்கிறேன்னா அடியார்களையும் சேர்த்து ஆராதிக்கிறேன்னு அர்த்தம். இல்லை ஒரே ஒரு கிராமட்டிக்கல் நுவான்ஸ் மாத்திரம் கவனிக்கணும். என்னோட நீ ரமிக்கணும்னா மயாசக ரமஸ்வ அப்படின்னு சொல்றது தான் சரி, ஆனா மயாங்கிற திருத்தீயா விபக்தி இன்ஸ்ட்ருமெண்டல் கேஸை சொல்லாமல் லொகேட்டிவ் கேஸ், ஏழாவது வேற்றுமை மயி மயிலல லலனே யதா சுகம் துவம். ஏன் இந்த ஏழாவது வேற்றுமை யூஸ் பண்ணிருக்காருனாக்க, அம்பாள் மந்திரங்கள் பாலை முதலி மந்திரங்கள் உபதேசமான வாளுக்கு தெரியும். பாலா திரிபுர சுந்தரியுடைய மகாமந்திரத்துக்கு தியான ஸ்லோகத்தை பார்த்தா நிவசத்து ஹிருதிபாலா நித்திய கல்யாண சீலான்னு முடிகிறது இந்த தியான ஸ்லோகம். ஹிருதயத்துல அம்பாள் எப்போதும் நித்தியவாசம் பண்ணட்டும்னு இருக்கு, அதுவும் ஏழாவது வேற்றுமை. கூட ரமிக்கிறதா இருந்தா தான் மூணாவது வேற்றுமை. ஏழாவது வேற்றுமையில சொன்னதுனால மயிலல்லே, என்னிடத்துல நீ நித்தியவாசம் பண்ணி ஹிருதயத்துல வாசம் பண்ணும் அப்படின்னு தான் அர்த்தம். இப்படி பலவாறு பேசினான் இவன், பேசின பேச்சை ஒரு பொருட்டா மதிச்சு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொன்னா கூட மௌனமா இருந்துட்டா மௌனம் சம்மதத்துக்கு அறிகுறின்னு அவன் தப்பா அர்த்தம் பண்ணிக்க போறானேன்னு வேற வழி இல்லாமல் ராமனையே தியானம் பண்ணி துரும்ப கிள்ளி போட்டு மேல தர்மத்தை உபதேசம் பண்ண போறாள் அம்பாள். அந்த துரும்ப கிள்ளி போட்டு சீதாதேவி பண்ணக்கூடிய உபதேசங்கள் தான் நாளைக்கு சொல்லி, நாளைக்கு பதினோரு பதிவிரத்துக்குடைய சரித்திரத்தையும் பார்த்துடணும்னு நினைச்சிருக்கேன். நாளைக்கு திரிஜடாஸ்வப்னம் மட்டும் வரணும்னு நினைச்சேன். போற போக்கில் எப்படி அம்பாள் எப்படி அனுகிரகம் பண்ணுவோம் தெரியாது. நாளைக்கு தொடர்ந்து சீதாராவண சம்பாதம் தான். சம்பாதத்துல பூர்வபக்ஷம் மாத்திரம் ராவண சொன்னது மாத்திரம் தானே ஆயிருக்கேன், சீதை சொன்னது சொன்னாதான் அதுக்கு சித்தாந்தமாகும். நாளைக்கு தொடர்ந்து மேற்கொண்டு எல்லாரும் வந்து சிரவணம் பண்ணி பரமக்ஷேமத்தடைகிறது. ஐகி வினந்தி நினந்திதமேதினி விஸ்வ வினோதி நினந்தினுதே கிரிவரவிந்திய சிரோதினி வசினி விஷ்ணுவில சினி ஜிஷ்ணுனுதே பகவதி ஹேஷிதி கண்ட குடும்பினி பூரி குடும்பினி பூரி கிருதே ஜய ஜய ஹே மகிஷாசுரம குந்தசுமிருந்தசமந்தகசிதாஸ்யம் நந்தகுல நந்தபரதுந்தனகந்தம் பூதநிஜகீதலவதூததுரிதம் தம் வாதபுரநாதமிமம் ஆதனுஹ்ருதப்ஜே நீலதரஜாலதர பாலஹரிரம்யம்
லோல தர ஷீல யுத பால ஜன லீலம் ஜாலனதி ஷீலம் அபி பாலயித்து காமம் வாத்தபுரநாதமிமம் ஆதனு ஹிருதப்ஜே நாராயணேத்யாதி ஜபத் பிருச்சைஹி பக்தை சதா பூர்ண மகாலயாயம் ஸ்வதீர்த்த கங்கோபமவாரி மக்ன நிவர்த்திதாசேஷ ருஜே நமஸ்தே நாராயண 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 மங்களம் கோசலேந்திராஜ மகனீய குணாத்மனே சக்கரவர்த்தி துனுஜாய சார்வபௌமாய மங்களம் மங்களம் மஸ்கரேந்திராஜ மகனீய குணாத்மனே அனந்தராம யதயே ஸ்ரவணானந்ததாயினே சுகசாஸ்திரஸ்வரூபாய பாராயண பராகிசா ராமச்சந்திராஷ்டயாக்ஷாய சம்யமீந்திராய மங்களம் காஞ்சனாத்ரி நிபாங்காய வாஞ்சிதார்த்தப்ரதாயினே அஞ்சனாபாக்யரூபாய ஆஞ்சனேயாய மங்களம் ஜானகீகாந்தஸ்மரணம் ஜெய ஜெய ராம ராம ஸ்ரீ சத்குரு ஸ்வாமினஹ ஜெய ஆஞ்சனேய ஸ்வாமினஹ ஜெய ஸ்வஸ்தி ப்ரஜாப்ய பரிபாலயந்தாம் ந்யாயேன மார்கேண மகீம் மகீஷாஹ கோபிராமணேப்யஃ சுபமஸ்து நித்யம் லோகாஃ சமஸ்தாஃ சுகினோ பவந்து காயேன வாசா மனசா இந்திரியைர்வா புத்த்யா ஆத்மனா வா ப்ரகதே ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை நாராயணாய இதி சமர்ப்பயாமி த்வதீயம் வஸ்து ராஜேந்திரா துப்யமேவ சமர்ப்பகே தேன த்வதங்கிரிகமலே ரதிம் மே யச்ச சாஸ்வதீம் யதக்ஷர பதப்ரஷ்டம் மாத்ரா ஹீனம் து யத் பவேத் தத் சர்வம் க்ஷம்யதாம் தேவ நாராயண நமோஸ்துதே விசர்கபிந்து மாத்ராஶ்ச பதபாதாக்ஷராணி ச நியூனானி சாதிரிக்தானி க்ஷமஸ்வ புருஷோத்தமா க்ஷமஸ்வ ரகுநந்தனா க்ஷமஸ்வ குருசத்தமா க்ஷமஸ்வ ஹரிசத்தமா யக்ஷாச்சுது கோவிந்த மாதவானந்த கேசவ கிருஷ்ண விஷ்ணு ரிஷிகேஷ வாசுதேவ நமோஸ்துதே ஸ்ரீஹரயே நமஹ குருவாயூரப்பா சரணம் நாராயண அகில குரோ பகவன் நமஸ்தே வாசுதேவா காமாட்சி குருமூர்த்தே ஸ்வாமி நமாமி காமாட்சி.